राम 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 जानकीकान्तस्मरणं जय जय राम राम हर नमः पार्वतीपतये हर हर महादेव गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द सद्गुरु महाराज की जय बोला पुंडलीकवरद हरि विठले आंजनेय स्वामिनः जय हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये वागीशान्य सुमनसः सर्वार्थानामुपक्रमे यन्नत्वा कृतकृत्याः स्युः तं नमामि गजाननं कलये सुन्दराकारं सदैकप्रियदर्शनम् अज्ञाननाशकं देवं सद्गुरुं मुरलीधरं दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीं मक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं च परेण भासकुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा भासमाना समाना वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तस्तं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं गोष्पदीकृतपाराशिं वशकीकृतराक्षसं रामायण महाबलारत्नं वन्दे अनिलात्मजं व्यासो नैकमचर्चया मृदुगिरा वल्मीकजन्मामुनिः वैराग्ये शुगयेव भक्तिविषये प्रह्लादयेव स्वयं ब्रह्म नारदयेव च प्रतिमयो सङ्गीतसाहित्ययोः यो राम नामामृतपाननिर्जितशिवः तं त्यागराजं भजे वैदेही सहितं सुरोद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रवचनसुते तत्त्वमुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देवी च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिलेभ्यो नमोस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतत् व्रतं मम वेडलनु कुदडपाणि अनुज सौमित्रिनि गूढे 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 वेडलनु कुदडपाणि पुडमिलो जनुलल्ल गोगण
ஆச்சரியமான இந்த கீர்த்தனம் ராமலக்ஷ்மணாள் எப்படி விஸ்வாமித்திரர் பின்னோட போறா அப்படிங்கிறத வர்ணிக்கிற கீர்த்தனம். அனுஜ சௌமித்ரினி கூடி வெடலனு நடபாணி. அனுஜ சௌமித்ரினி கூடி வெடலனும் எதற்காக போறார்? தீர்ப்ப வெடலனு வசுதபாரம் இல்ல தீர்ப்ப வெடலனும், பூமி பாரத்தை நிகிரகம் பண்றதுக்காக போறார் அப்படிங்கிறார் தியாகராஜருக்கு. வசுதாவா இருக்கிற பூமியினுடைய பாரத்தை போக்குறதுக்காக அவதாரத்துக்கு காரணமே பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி. தர்மத்துக்கு கிளானி வரத்தையெல்லாம் பகவான் தான் கீழே இறங்கணும். தர்மத்தை கொடுத்தவன் தான் தர்மத்தை காப்பாற்றணும். தர்மத்துக்கு கிளானி வரத்தையெல்லாம் வேற எந்த தேவனோ கீழே இறங்கி தர்மத்தை காப்பாற்றினான்னு ஒரு சரித்திரமும் இல்லை. பகவான் தான் கீழே இறங்குறார். ஏன்னா தர்மத்துக்கு எவன் பிரபுவோ, தர்மம் எவனுக்கு சுவாசமோ, எந்த தர்மத்தை கொண்டு இந்த ஜெகத்தை பரிபாலனை பண்ணிட்டு வரானோ, அப்புறம் அந்த தர்மத்துக்கு ஒரு கிளானி வந்ததுன்னா வேற யாரு வருவா காப்பாற்றுறதுக்கு? பகவானை தவிர. அதனால அவதார காரியங்கிறது ஏதோ கொஞ்சம் பகவான் பெரியவன் ஆனதுக்கு அப்புறம், அதாவது சரித்திர ரீதியாக சொல்கிறேன், அது சின்மயமான ரூபம். அவதாரமே சின்மயம். அவதாரத்தை ரொம்ப பிராகிருத்தமாக இறக்கப்படாது. அப்புறம் பால்யத்தில் ஒரு மாதிரி இருந்தார், அப்புறம் கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி இருக்காருன்னா அது நம்ம கதை, அது பகவானோட கதை இல்லை. அது என்றைக்குமே அவதாரங்கிறது ஜோதிர்மயமானது, சின்மயமானது. அவதாரமே வாச்சாம கோச்சரம் தான். அனாமமாய் அரூபமாய் அக்ஷரமாய் சத்தாய் சித்தாய் ஆனந்தமாய் இருக்கிற பிரம்மன் தான் வாச்சாம கோச்சரம் நினச்சிக்க வேண்டாம். தசரத ராஜகுமாரனா, கௌசல்யானந்தவர்தனா, சீதா நாயகனா இருக்கிற பிரபுவை மட்டும் புரிஞ்சுன்ற முடியுமா? அது புரிஞ்சுன்ற முடியுமா? பிரம்ம கைன கொனியாட தரமாயனைய நீ மயலந்தோ. பிரம்மாவால கூட புரிஞ்சுக்க முடியாது அவனுடைய மாயை என்ன அப்படிங்கிறது. அவதாரங்கிறது தன்னுடைய ஆத்ம மாயையால. மாயைனா எப்பவுமே நெகட்டிவாக நினச்சிக்கப்படாது. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். மாயைனா நெகட்டிவிட்டி கிடையவே கிடையாது. மாயைனா அவனோட சக்தின்னு அர்த்தம். சக்தி விசிஷ்டமான பிரம்மம், அதுதான் அவதாரம். சக்தி விசிஷ்டமான பிரம்மத்துக்கு ஈஸ்வரன்னு பேர். பரபிரம்மம் தனக்கு ஒரு அலங்காரம் பண்ணிட்டு வருது, அதுதான் அவதாரம்.
கோதண்டபாணியா, கோதண்ட மண்டிதகரம், கமலாயதாட்சம், சீதா சமாஸ்ருத புஜம், ஜெகதாம் சரண்யம். அதுக்கு மேக்கப்புக்கு சாதனம் எதுனா அதுக்கு தான் மாயைன்னு பேர். அப்படி ஒரு அலங்காரம் பண்ணிட்டு வரணும்னா அந்த அலங்காரத்துக்கு சாமக்கிரி வேணுமோ. அது எந்த சாமக்கிரினா அதுக்கு வேற எங்கேயோ தேடிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, அவங்ககிட்டே அதுக்கு சாமக்கிரி இருக்கு. அந்த சாமக்கிரியை கொண்டு தனக்கு அவன் பண்ணிட்டு வர அலங்காரம் இருக்கே அதுக்கு அவதாரம்னு பேர். அப்படின்னா பிரம்மம் இல்லையா, அது வேறையா போயிடுதா என்ன? அலங்காரம் பண்ணிட்டு வந்ததுனால அது பிரம்மமா இல்லை சார், அது மனுஷனா போயிடுதுன்னு சொல்ல முடியுமா? அவதாரத்தை புரிஞ்சுக்க முடியாது. அதனால தான் தியாகராஜர் சொல்றார், ஒரு கீர்த்தனத்தில் சொல்றார், ராமா உன்னுடைய தத்துவத்தை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் துர்லபம்னு இல்லை, உன்னுடைய அவதார வைபவத்தை புரிஞ்சுக்கிறதே துர்லபம் தான். இப்படித்தான் அவதார வைபவம், இதற்காகத்தான் இந்த காரியத்தை பண்ணினார் அப்படின்னு அவதாரத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை அறுதிட்டு சொல்லிவிட முடியுமோ? சொல்லிவிட்டா அப்புறம் நம்ம புத்திக்கு மனசுக்கெல்லாம் உட்பட்ட வஸ்துவா போயிடும். அப்படி இல்லை, அவதார வைபவங்கிறதே வாசாம கோச்சரம் தான். ஒரு கீர்த்தனத்தில் அழகாக சொல்றார் தியாகராஜர். அவர் சொல்றார், வாசாம கோச்சரமே அப்படின்னு ஒரு கீர்த்தனம். அந்த கீர்த்தனத்தில் சொல்றார், இந்த வாசாம கோச்சரம் எது அப்படின்னுட்டா, அன்னைக்கு சின்ன வயசு 12 வயசு பிராயத்தில் மாரீச்சனை மட்டும் விட்டு வச்சுட்டு சுபாகுவை அடிக்கிறார். இந்த சரித்திரத்தை எடுத்து காண்பிக்கிறார். எங்கேயாவது ஒரு சாமானிய குழந்தை பண்ணுற காரியமா அது? ஆகாசத்தில் ராட்சசாலாம் வந்திருக்கா, ராட்சசாலை அடிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். 12 வயசுக்கு அத்தனை ராட்சசாலை நிர்மூலம் பண்ணுறது ஒரு குழந்தை, அதுவே பெரிய விஷயம். அதில் மாரீச்சனை மட்டும் விட்டு வச்சுட்டு சுபாகுவை அடிக்கிறார். புரியுமாங்கிறார் தியாகராஜர். ரேச்சாரி மாரி சோனி படக பட்டி ரெண்டோ வாணினா அவனோட தம்பின்னு அர்த்தம். மாரீச்சனோட ரெண்டாவதா கூட வந்திருக்கிறவனுக்கு ஷிகி கோசகனே, ஷிகினா அக்னின்னு அர்த்தம். ஆக்னேயாஸ்திரம் போட்டு அந்த சுபாவை வதம் பண்ணிட்டு மாரீச்சனை எதுக்கு விட்டு வைக்கிறார்? 12 வயசு குழந்தைக்கு அவதார பிளான் கையில் இருக்கு. அவதார பிளான் அன்னைக்கு கையில் இருக்கு. ஏன் அப்படின்னா, இவன் தான் மான் ரூபத்தில் வரப்போகிறான், இவனால தான் சீதாபகரணம் நடக்க போகிறது, இத்தனை காரியத்துக்கும் இவன் இருக்கணும்னு அன்னைக்கு. இன்னும் சீதா கல்யாணம் கூட ஆலை, ஆனால் விட்டு வைக்கிறார் அவனை. புரியுமா அது என்னன்னு? வாசாமகோச்சரமே மனச. ஒரு கீர்த்தனமும் ரத்னமான கீர்த்தனம், சாமானிய கீர்த்தனம். வர்ணிம்பதர மேராம மகிம். இந்த ராகமே இப்படி ஒரு விவாதி ராகம், அது கைக்கவசின்னு பேர் இந்த ராகத்துக்கு. அது மாதிரி ஒரு ராகத்தை எடுத்து கொண்டு போடுறார். ஏன் அப்படின்னு புரியாதுன்னு அர்த்தம். புரியாது. வர்ணிம்பதரமே நம்மளால வர்ணிச்சுட முடியுமா? நிர்குணமா நிராகாரமா இருக்கிற பிரம்மன் தான் மனசுக்கு பிடிபடாதுன்னு நினைக்க வேண்டாம். சகுணத்தை மட்டும் நீ என்ன தெரிஞ்சுன்றுவ, என்ன புரிஞ்சுடும் உனக்கு இப்படின்னு பேசிவிட முடியுமா? சகுணம் நிர்குணம்ங்கிற வாஸ்தவத்தில் பேதமே கிடையாது, ஒரு தத்துவம் தான். பிரபோத சுதாகரம்ங்கிற ஆச்சரியமான கிரந்தத்தில் ஆச்சாரியால் சகுண நிர்குண ஐக்கிய பிரகரணம்னு ஒரு கிரந்தத்தில் ஒரு பிரகரணத்தில் ஆச்சாரியால் சொல்கிறா, நிர்குணம் சகுணங்கிற பேதம்லாம் உன் சித்தத்தில் தான் இருக்குது, வாஸ்தவத்தில் பேதம்லாம் கிடையவே கிடையாது. இல்லை சார் அது நிர்குணம் சார், இது சகுணம் சார் அப்படின்னா பக்கத்தாத்து மாமான்னு அர்த்தமா? அவரையே தெரிஞ்சுக்க முடியாது நம்மளால. ஆத்த போட்டின்ட்டு என்ன பண்ணுவோம், அப்புறம் என்ன புரியும் தெய்வத்தை? அப்போ அவதாரத்தில் அவதார காரியங்கள் நடக்கிற ஜோரை பார்த்துட்டா ஆச்சரியமா இருக்கு. ஒரு பிரம்மஜானி வரார், இத்துண்டு வயசுல 12 வயசுல ராமனை பார்த்து அகம்பேத்மி மகாத்மானம் ராமம் சத்யபராக்கிரமம் அப்படின்னு சொல்லணும்னா தசரதனுக்கே தலை சுத்துறது.
இது என்னமோ எங்கேருந்தோ ஒரு ரிஷி வரார், இவனை பார்த்து மகாத்மா மகாத்மாங்கிறாரு, நமக்கு நம்ம ராமன் தானே, நம்ம குழந்தை தானே அப்படின்னு தோன்றது அவனுக்கு. ஆனால் இவர் மகாத்மாங்கிறார். இதுக்கு வியாக்கியானம் என்ற பெரியவாள்லாம் சொல்கிறா, வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் ஆதித்யவர்ணம் தமசப்பரஸ்தாத் தமசஸ்து பாரே. தமசுனா பிரகிருதி, பிரகிருதிக்கும் அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய பரமபுருஷனே உன் புள்ளேன்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு புருஷ சூக்த வாக்கியத்தை பிரதிபாதிக்கக்கூடிய ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். இந்த வேதத்துக்கு உபபிரம்மணம் தானே ராமாயணம். வேதத்தில் இருக்கிற விஷயத்தையே ராமாயணம் நமக்கு புராணமாக காவியமாக சொல்லிட்டு போகிறது. ஒரு மகாத்மா எங்கேருந்தோ வரார், இவன் அவதார புருஷன்கிறார். என்ன புரியும் நமக்கு? இவரும் விடுவிடுன்னு பின்னோட கிளம்புறார். தியாகராஜர் சொல்றார், அப்படி ராமலக்ஷ்மணாள் விஸ்வாமித்திரர் பின்னோட கிளம்புற ஜோரை பார்த்துட்டு ஆகாசத்துல தேவர்கள்லாம் புஷ்ப வருஷம் பண்ணினா. பூஜித்துடை மௌனி விடலனு குதழ பனி సురుచిరవద్యములు మ్రోయ సురులెల్లరు వినుతిసేయ వరత్యాగరజను తోడు వసుధభరమెల్ల தீர்ப்ப விடலனு கோதள்ள. அங்க தேவ வாத்தியங்கள்லாம் தேவ துந்துபிலாம் முழங்குறதா ஆகாசத்துல. சுருள் எல்லாரும் வினுதி சேய கை குவிச்சுட்டு எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்றா. ஏன்னா அவதார காரியம் ஆரம்பிச்சு கொடுத்து பத்தியா. 24 வயசுக்கு அப்புறம் ஏதோ பித்ருபாக்கிய பரிபாலனம் பண்ணி வனவாசம் பண்ணி அப்புறமா அங்கே போய் தண்டகாரண்யத்தில் அத்தனை ராட்சசால நிர்மூலம் பண்ணினார்னா அவதார காரியம் இன்னைக்கு ஆரம்பிச்சு கொடுத்தோம், அன்னைக்கு இல்லை இன்னைக்கு. பாலகாண்டம்ங்கிறது எப்படின்னா பெரியவாள்லாம் சொல்லுவா, தன்னுடைய அவதாரம் எப்படி இருக்க போகிறதுங்கிறதுக்கு ஒரு சாம்பிள் பாலகாண்டம். இப்படி தான் என்னுடைய அவதாரம் இருக்க போகிறது அப்படிங்கிறத பாலகாண்டத்திலே காண்பிக்கிறார். பரித்ராணாய சாதுனாம் அப்படிங்கிறது விஸ்வாமித்ராதிகளை ரட்சிக்கிறதே பரித்ராணாய சாதுனாம். விநாசாய்ச்ச துஷ்கிருதாம் அப்படின்னா மாரிஜ சுபாகுவ அவ கொட்டத்தை அடக்கிறதே விநாசாய்ச்ச துஷ்கிருதாம். யஜ்யத்தை நடத்துறதே தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி அப்படிங்கிறத பாலகாண்டத்திலேயே காண்பிச்சு விட்டார். அதனால தான் பால கனகமய சேல சுஜன பரிபால. சுஜன பரிபாலங்கிறது விஸ்வாமித்ராதிகளை ரட்சிக்கிறதுக்காக போறதுனால அந்த கோலத்தில் காட்சி கொடுக்கறதுனால சுஜன பரிபால. இன்னொன்று இங்க ரமா சகிதன்னு சொல்லல, ரமா லோலங்கிறார். அப்படின்னா சீதா கல்யாணம் ஆலேன்னு அர்த்தம். யஜ்ய சம்ரக்ஷணத்துக்காக தானே போறான், இன்னும் சீதா கல்யாணம் நடக்கலையே. சீதா கல்யாணத்துக்கு ஒரு ஆகாங்ஷ உள்ள இருக்கு, அதுக்கு தான் முக்கியமாக போறார். விஸ்வாமித்திரரும் உனக்கு பல ஸ்ரேயஸை பண்ணி அனுப்புவேன்ப்பா அப்படின்னு கூட்டின்னு போகிறதே ஸ்ரேயஸ்லேயே பெரிய ஸ்ரேயஸ் எதுனா தாயாரோட கல்யாணம் தான். அகல்கில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்று முடையாய் என்னை ஆழ்வோனே. ஆழ்வாரே நம்மாழ்வாரே சொல்றார், தாயாரோட இல்லாத ஒரு பெருமாள் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம். திருவில்லாத தேவும் என்ன தேவே. தேவுனா தேவு தேவன் அர்த்தம். எங்களுக்கு ஒரு தேவன் வேணும். அந்த தேவன் யாரா இருக்கணும்னா லக்ஷ்மிபதியா இருக்கணும், தாயாரோட கூடி கூடி இருக்கிறவனா இருக்கணும். இவ ரெண்டு பேரையும் ரெண்டாவே சொல்லலை. சாஸ்திரங்கள்லாம் இது ஒரு தத்துவமாக தான் காண்பிக்கிறது. அனபாயினி அப்படின்னு சொல்றது அனபகமாம் அப்படின்னு வேதம் சொல்றது. அனபாயினா ஒரு க்ஷணம் கூட பிரியாதவள்னு அர்த்தம். இறைப்பொழுது அப்படின்னா ஒரு மைன்யூட்டஸ்ட் ஆஃப் அ செகண்ட் கூட பெருமாளை விட்டு பிரியாதவள் தாயார், ஏக தத்துவமாக இருக்கிறவா. அதனால தான் ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்தில் அபிருத்தக் சித்தமான தத்துவம்னு சொல்லுவார். பிரிச்சக்கா பார்க்க முடியாது, அவளை நீ பிரிச்சே பார்த்துட முடியாது. அந்த பிராட்டியோட எப்போ சேர்றாரோ அப்போதான் நிகரில் புகழாய் உலகமொன்றும் உடையாய். புகழ் அவருக்கு எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னா அந்த தாயாரோட சேர்றதுனால தான். குணரத்ன கோஷம்னு ஆச்சரியமான ஒரு கிரந்தம் சுவாமி பராசர பட்டருங்கிற பெரியவர் அருளி செய்தது. இந்த குணரத்ன கோஷம் முழுக்க தாயாருடைய பெருமையை தான் சொல்றார். அதுவும் ரங்கநாயகி தாயாரோட பெருமையை தான் பேசுறார். அதில் அவர் சொல்றார், இவ்வளோ பெரிய சிருஷ்டி பெருமாள் பண்றார், இவ்வளோ பெரிய சிருஷ்டி. அதில் சித்து அச்சித்துன்னு ரெண்டு விதமாக சிருஷ்டி இருக்கு. சித்துனா ஜீவன், அச்சித்துனா பிரகிருதி. ஜட பிரகிருதி சேத்தன பிரகிருதிங்கிற ரெண்டு விதமான பிரகிருதியை பகவான் சிருஷ்டி பண்ணுறான் இல்லையா. ஜீவன்களாகிய நம்மளாம் சேத்தன பிரகிருதி, மரம் செடி கொடி முதலிய அசையானது சரம் அச்சரம்னு ரெண்டா இருக்கு இல்லையா. இது எல்லாத்தையும் பகவான் சிருஷ்டி பண்ணி முடிச்சுட்டோ எவ்வளோ பெரிய காரியம் அது. எவ்வளோ பெரிய காரியம் பண்ணுறார். இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணினா எத்தனை டயர்ட்னஸ் இருக்கும் பெருமாளுக்கு, எத்தனை ஒரு ஸ்ராந்தனா போயிடுவார். இவ்வளவு பெரிய சிருஷ்டியை பண்ணிட்டு அதில் உண்டான ஒரு களைப்பு, அந்த களைப்பை எப்படி போக்கிக்கிறார் பெருமாள்
அப்படின்னா தாயார் அப்படி ஒரு பார்வை பார்ப்பறான். எப்படி இருக்கு சிருஷ்டி அப்படின்னு கேட்குறோம். இவ கண்ணால ஒரு அங்கீகாரம் பண்ணுவலாம். கண்ணா அது வாயை திறந்து கூட இல்லை, கண்ணால ஒரு அங்கீகாரம். அங்கீகாரிபிர் ஆலோகைஹி, அந்த ஆலோகனம், அந்த ஆலோகனத்தில் ஒரு அங்கீகாரம். ரொம்ப நன்னா பண்ணியிருக்கேளே, ரொம்ப நன்னா இருக்கே சிருஷ்டி அப்படின்னு தாயார் கண்ணால் ஒரு அங்கீகாரம் பண்ணினா அதை கொண்டு பெருமாள் நினச்சி பாரான், சிருஷ்டி சார்த்தமாச்சுன்னு நினச்சி பாரான். சார்த்தயந்தியை, இப்பேற்பட்ட சித்து அச்சித்துங்கிற இவ்வளோ பெரிய சிருஷ்டி பண்ணின வியசனத்தை பெருமாள் எப்படி போக்கிக்கிறார்னா, தாயாருடைய கட்டாட்சம் அவளுடைய கண்களில் அவள் இந்த சிருஷ்டியை பார்த்து ரொம்ப நன்னா இருக்கு அப்படின்னு பண்ணுற அங்கீகாரம், அந்த கண்ணால் பண்ணுற அங்கீகாரம். ஆமீலிதாட்சம் அதிகம்ய முதா முகுந்தம் ஆனந்தகந்தம் அனிமேஷமனங்கதம் ஆகேகரஸ்திதகனி நிகபக்ஷ்மநேத்ரம் பூத்யைவ மம புஜங்கஷயகன. அந்த ஒரு பார்வை, இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் முழுக்க ஆச்சாரியால் அந்த கட்டாட்சத்தை தான் பிரார்த்திக்கிறார் இல்லையா? மாலாதிருஷோர் மதுகரீவ மகோத்பலேயா சாமேஸ்ரியம் திசது சாகர சம்பவாயா கதாகதானி அப்படிங்கிறார் இல்லையா? பெருமாள் இடத்துல போறது வருது, பெருமாள் இடத்துல போறது வருது. இதுக்கு அதாவது இந்த கண்களால் அவளுக்கு பெருமாளை க்ஷணே க்ஷணே பார்த்துட்டு இருக்கணுமா. பக்ஷஸ்தலத்திலே இருந்து என்ன பண்ணுறான்னா, இந்த கண்ணை மேலே விடுறா கீழே விடுறா, மேலே விடுறா கீழே விடுறா, அந்த பார்வை போகிறது வருது, பார்வை போகிறது வருது. இதுதான் கதா கதானி மாலா திருஷோ திருஷோஹோ மாலா. இப்படிப்பட்ட கட்டாட்சம், தாயாரோட கட்டாட்சம் போகிறதும் வரதும் போகிறதும் வரதும், இந்த கட்டாட்சம் ஒரு மாலையாக இருக்கா. அப்படி ஒரு மாலையை சாத்தின்னு இருக்கார் பெருமாள். இவளுடைய பார்வையாகிய இவளுடைய கட்டாட்சமாகிய ஒரு கட்டாட்ச மாலை, அதில் புல்லரிச்சு போகிறது பெருமாளுக்கு. அடிக்கடி இப்படி ஒரு பார்வை பார்க்குறா இல்லையா, அந்த பார்வை அப்படி போகிறதும் இப்படி வரதும் இப்படி போகிறதும் இப்படி வரதும் அதில் மேனி சிலிர்த்து புல்லரிச்சு போய் நம்ம போய் நின்னோன்னு வச்சுக்கோங்க, இந்த புலகாங்கிதத்திலே பெருமாள் இருக்கார் இல்லையா, இந்த எக்ஸைட்மெண்ட்லேயே இருக்கார் இல்லையா, நம்ம போய் நின்னோம்னா என்ன கேட்குறோம் ஏது கேட்குறோன்னு தெரியாமல் தூக்கி கொடுத்துட்றார் பெருமாள். இப்படித்தான் மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதய, சர்வமங்கலங்களையும் பெருமாள் பாத்திரம் இல்லாமல் நம்ம போய் இவனுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா, இவன் என்ன யோக்கியனா அயோக்கியனா அப்படின்லாம் பார்க்காம நம்ம போய் கை நீட்டினா கொடுத்துடுறாளே. எப்படி கொடுக்குறாருன்னா, எப்போவுமே இந்த எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கிறதுனால தூக்கி கொடுத்துடுறார். இதெல்லாம் கனகதாரா ஸ்தோத்திரத்தில் ஆச்சாரியால் சொல்றார். இது அங்கே சொல்றார் இல்லையா, தியாகராஜர் ஒரு இடத்துல சொல்றாரு, தள தள மனுமோக கலகலின சீத குலு கோச்சுனோர கண்ணுலனு சூச்செனில்லு கனகன ருச்சிர கனகவ சன நினு கனகன ருச்சி தள தள மனுமுக கழகலிகின சீத குலு குச்சுனோர கண்ணுலனும். எப்பவுமே சங்கீதம்ங்கிறது பாவத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான். சங்கீதம்ங்கிறது இந்த வராளியினுடைய பிரபாவத்தை காண்பிக்கிறதுக்கு கணக்கன ருச்சிரா பாடலை. கணக்கன ருச்சிராங்கிற தியானத்துக்கு வராளி கூட வந்து ஹெல்ப் பண்ணுறது. நான் வந்துட்டேன் இதோ நான் வந்துடுறேன், இதோ நான் வந்து அந்த பாவத்தை சப்போர்ட் பண்ணுறேன்னு அந்த ஸ்வரங்கள் ஓடி வருது. இன்றைக்கி இருக்கிற ஒரு முட்டாள்தனம், இன்றைக்கி ஒரு சில மேதாவிகள்லாம் பேசுறது என்ன, சங்கீதத்துக்காக ராமபக்தியை எடுத்துட்டார். அவருக்கு எதையோ பாடணும், போனால் போகிறது, அது ஏதோ பாடாதபடி ராமபக்தி எடுத்துட்டார். இப்படி ஒரு சில மேதாவிகள், அவளுக்கெல்லாம் கோட்டி நமஸ்காரம் பண்ணணும், அவள் திக்குக்கே நமஸ்காரம் பண்ணணும். எந்த மட்டியானு சொல்லுவேனா இப்படி சாகித்யங்களை பார்த்துட்டு
இந்த சங்கீதத்தை மட்டும் இந்த அர்த்தபாவங்களை உள்வாங்கிண்டு கொஞ்சம் பக்தியோட பாடிட்டா இது ஒரு வேற நிலைக்கு உன்னை கூட்டிகிட்டு போயிடும். இதெல்லாம் தெய்வத்தை பார்த்து பாடின கீர்த்தனம், பார்க்கறதுக்கு பாடின கீர்த்தனம் இல்லை, பார்த்துட்டு பாடின கீர்த்தனம். என்ன சொல்றாரு தெரியுமா? சீதை பக்கத்தில் உட்காண்டிருக்கா, சிம்மாசனத்தில் தான் உட்காண்டிருக்கா. சபையில் வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி முதலிய ரித்விக்குகள்லாம் இருக்கா, சித்தார்த்த சுமந்திர மந்திரிகள்லாம் இருக்கா, கௌசல்யாதி மாதாக்கள்லாம் இருக்கா, நிறைஞ்ச சபை. பரதலட்சுமண சத்ருக்னாலாம் சத்திரசாமர் உபச்சாரம் பண்ணிட்டு இருப்பா. ராம சபையை இப்படிதான் இருக்கும். பக்கத்தில் தாயார் உட்காண்டிருக்கா, வாமாங்கஸ்தித ஜானகி உட்காண்டிருக்கா. ஆனாலும் ராமரை பிரதிக்ஷணமும் அவளுக்கு பார்த்துட்டே இருக்கணும். அவளுக்கு அந்த அந்த கட்டாட்சம். பிரபு இப்படி ஓரமாக பார்ப்பார். அவருக்கு தெரியும் தன்னை இவள் கட்டாட்சிக்கிறாங்கிறது தெரியும். இருந்தாலும் மரியாதா புருஷோத்தமன் ரொம்ப கம்பீரமாக இருப்பார் பிரபு. இந்த வெளியில் காண்பிச்சுக்க மாட்டார். இதே கிருஷ்ணனாக இருந்தால் இவா பார்க்கறது கூட அவன் பார்த்துன்னு இருப்பான். நொகரி குகரி கரமூல நீட்டி ஓர கண்ணுல சூடக சுகரவமுలు గలతరుణులు సొగసుగను పడగ సకల సూరులు త్యాగరాజ సగుని వేడగవచి వేణుగానలోను నిగల వేయి కన్నులు కవలనే వేణుగానలోను నిగల కర్ణులు కావలనే నొకరి కొకరి కరమూల నీటి ఓర కన్నుల జూటక. இத்தனை அழிச்சாட்டியமா அவன் பண்ணிட்டு இருப்பான். இது ஆச்சரியமான கீர்த்தனம், கிருஷ்ணலீலைகளை பாடுற கீர்த்தனம். இது யதுபதி இல்லை, ரகுபதி. அது லீலா புருஷோத்தமன், நீங்கள் மரியாதா புருஷோத்தமன் இல்லையா, கம்பீரமாக உட்காந்துருப்பார் ராமர். தாயாருக்கோ இவர் பார்க்காட்டி என்ன, நம்ம அவரை பார்த்து விடலாம் அப்படின்னு க்ஷணே பார்ப்போம். எப்படி பார்க்குறாங்கிறத சொல்கிறாரு இங்கே. இது அந்த நாள் இல்லையா, அதுவும் திரேதாயுகம், அதுவும் தாயார் எல்லாரும் முன்னாடி கொட்டை விரிச்சுன்னு பார்க்குறங்கிறது அந்த நாளில் கிடையாது. இதெல்லாம் அந்த நாளில் கொஞ்சம் முன்னாடியே சொல்கிறேன். கொஞ்சம் ஒரு 50, 60, 70 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எங்கள் பாட்டி சொல்கிற கதை. இந்த மாதிரி கூடத்தில் ஆத்துக்காரர் நின்று இருந்தாருன்னா மாமியாருக்கு மாமியார்லாம் இருப்பா. இங்கே பார்த்தேடா, இங்கே பாருங்கோ அப்படின்னு விட்டா, என்னடி இது நம்ம முன்னாடி கூப்பிடுறா அப்படின்னு பாடலாம். இதை நீங்கள் சொல்ல முடியுமா? இங்கே இப்படி 4 பேர் முன்னாடி கூப்பிட்டு பேசுறது அப்படின்னு விட்டா, இந்த பெரியவாள்லாம் பத்தியா இவளுக்கு நம்ம முன்னாடி கூப்பிடுறா பத்தியோ அப்படின்பா. நான் சொல்றது திரேதாயுகம். இப்படி வரிக்க பார்க்கறதுங்கிறது கிடையாது அந்த நாளில். அப்புறம் எப்படி தான் பார்க்கறது? எல்லாரும் பார்த்துட்டு இருக்கா வேற. அதை தான் சொல்கிறேன். இந்த அழகெல்லாம், இந்த ஃபினஸ் எல்லாம், இதெல்லாம் தியாகராஜர் ஹிருதயத்தில் தரிசனம் பண்ணி பாடின கீர்த்தனம். இதெல்லாம் அவருக்கு ஹிருதயத்தில் தரிசனமாக இருது. தள தள மனுமோக கழகலிகின சீத குலு குச்சுனோர கண்ணுலனு குல் சீத குலு குச்சு. குலு குச்சுன்னா தன்னை சரி பண்ணிக்கிற மாதிரி, தன் ஆபரணத்தை சரி பண்ணிக்கிற மாதிரி, தன்னுடைய புடவை தலைப்பை சரி பண்ணிக்கிற மாதிரி, தன்னுடைய கேச பாரத்தை அப்படி ஒதுக்கி விட்டுக்கிற மாதிரி, அப்படி ஒரு கண்ணுலனு அப்படி பார்க்கலாம் ராமரை. அந்த டிராவலை இந்த வராளி சொல்றது பாருங்கோ. அதுக்கு தான் சொல்ல வரேன். இந்த பாவத்துக்கு அந்த வராளி ஓடி வருது பார்த்தேளா, சீத குலு குச்சுனோர கண், அது ஓர அப்படிங்கிறத அந்த கண்ணோட டிராவலை சொல்றது. கண்ணுலனு ஜூச்சே நின்னு கன கன ருச்சி. இதுதான் கதா நீங்கிற அரோல்யோ. இதுதான் இப்படி போகிறதும் இப்படி வரதும், இப்படி போகிறதும் வரதும், இந்த கட்டாட்சங்கள்லாம் சேர்ந்து ஒரு மாலையா, மாலாதிருஷோ மதுகரீவ மகோத்பலேயா. என்ன ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம். இது அப்படியே உட்காந்து தியானம் பண்ணினா இது கூட்டின்னு போயிடும் நம்மள இங்கே. அதனால ஸ்ரீ ரமா லோல இல்லையா, சீதையை விவாகம் பண்ணிக்கிறதுக்காக போற கோலத்துல தரிசனம் ஆறதுனால ரமா சகிதன்னு சொல்லல, சீதா நாயகான்னு சொல்லல, ரமாவை ஆசைப்பட்டு போறவனே ரமா லோலா. இந்த பதங்கள்லாம் பார்க்கணும். எந்த அவசரத்துல காட்சி கிடைக்கிறதோ அதை வர்ணிக்கிறது இந்த கீர்த்தனம். இப்படி ஆச்சரியமா பிரபு கிளம்புறார். श्याम गौर सुंदर दो भाई
श्याम गौर सुंदर दो भाई विश्वामित्र महानिधि पाई श्याम गौर सुंदर दो भाई विश्वामित्र महानिधि पाई प्रभु ब्रह्मण्य देव मजाना प्रभु ब्रह्मण्य देव मजाना मोहिनी दीपिता तजेव भगवान प्रभु ब्रह्मण्य देव मजाना मोहिनी दीपिता तजेव भगवान प्रभु ब्रह्मण्य देव मजाना मोहिनी दीपिता तजेव भगवान श्याम गौर सुंदर दो भाई विश्वामित्र महानिधि पाए विश्वामित्र महानिधि துளசிதாசன் யார் தான் வர்ணிக்கல இந்த கோலத்தை? ஷியாம கௌர சுந்தர தோபாயி. தோபாயி ரெண்டு சகோதரால் நடந்து போறா. ஒருத்தர் ஷியாம வர்ணத்தில் இருக்கார், ஒருத்தர் கௌர வர்ணத்தில் இருக்கார். லக்ஷ்மண சுவாமி கௌரவர்ணம். கௌரவம்னா தங்கம்னு அர்த்தம். தங்கரேக்கு ஜொலிக்கிறார். இவரோ மரகதமணி வர்ணனா இருக்கார். எப்படிதான் இருக்கும்? விஸ்வாமித்திரருக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஏதோ விடு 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 நடக்கிறார் விஸ்வாமித்திரர். விடுவிடுன்னு ஏன் நடக்கிறார்னா, எங்கேயாவது தசரதன் மனசு மாதிரி திருப்பி வந்து கோட்டுடுவனோங்கிற பயம். இது நமக்குன்னு கிடைக்கணும். விஸ்வாமித்ர மகாநிதி பாயி. விஸ்வாமித்திரருக்கு நிதி கிடைச்சு கொடுத்தோம். வாஸ்தவத்தில் விஸ்வாமித்திரர் இது ஒரு பெரிய சேலஞ்சாக தான் பண்ணினார். அப்படிலாம் தசரதன் கிட்ட இருந்து கூட்டுன்னு வந்துவிட முடியாது. தசரதன் ஒரு வாத்சல்ய சாகரம்னு தெரியும். அப்படிலாம் கொடுத்துடுவானா தசரதன்? இல்லையா? ரத்னம்னு தெரிஞ்சா அதை கழுத்தில் மாட்டிக்கணுமே தவிர குப்பமூட்டில் விட்டுருச்சுடுவாளா? ரத்னத்தோட மதிப்பு தெரிய வேண்டாமா? அப்படிப்பட்ட குழந்தைய கொடுத்துடுவானா தசரதன்? கண்மணி ராமன். ஏன்னா இதுக்கு ஒரே பிரமாணம், ராமர் அயோத்தியை விட்டு கிளம்பிய 6வது நாள் தசரதன் இல்லை. பிரமாணம் அதுதான் பிரமாணம். ராமன் கிளம்பின 6வது நாள் அயோத்தியா காண்டத்தில் 6வது ராத்திரி தசரதர் கிளம்பிவிட்டார். 60,000 வருஷம் ராஜ்யம் பண்ண தசரதர். ஏன்னா உடம்புக்கு வந்து போயிட்டாரா, விபத்தில் போயிட்டாரா, வார்த்திக்கியத்தில் போயிட்டாரா, ராம விரகம் உலுக்கி சாட்சி கொடுத்து. ஹரி ரீதி ஜபதி சகாமோ விரக விஹிதய மரணேவ நிகமுரதிக கிருஷ்ணா அஷ்டபதியில ஜெயதேவர் சொல்றார், கிருஷ்ண விரகத்துல ராதா துடிச்சுன்னு இருக்கா. ஒரு சഖി கிருஷ்ணங்கிட்ட போய் சொல்றா, நீ மட்டும் வரலைன்னா அவளுக்கு மரணம் சம்பவிச்சுடும். ஹரிரீதி ஹரிரீதி ஜபதி சகாமம். ஹரி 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 ஹரின்னு பிரலாபம் பண்ணிட்டு இருக்காளா ராதை. ஏண்டி ஹரிநாமத்தை சொல்ற? இல்லடி, சித்தைக்கெல்லாம் பிராணம் போயிடும்னு தோன்றது. பிராணப்பிரயாண சமயத்தில் ஹரிநாமா சொல்லணுமே, அதனால சொல்லிட்டு இருக்கேங்கிறாளா ராஜா. ஏன்னா கிருஷ்ணன் வரலைன்னா அந்த விரகத்தை தாங்க முடியல, க்ஷண விரகத்தை தாங்க முடியல. விரகம் உலுக்கி சாச்சுடும், மரணம் சம்பவிச்சுடுமோன்னு எங்களுக்கெல்லாம் பயமா இருக்கு. கிருஷ்ணா நீ ஓடி வந்து ராதைக்கு கிருப பண்ண மாட்டையா அப்படின்னு இங்க ஒரு சഖி சொல்றதா அஷ்டபதியில ஜெயதேவர் சொல்றார். ராம விரகம் தசரதரை உலுக்கி சாச்சுடுது. இன்னைக்கு பாராயணம் காலம்பரை தான் பாராயணம். ஹா ராகவ மகாபாகோ மம ஆயாச நாசனான்னு கதறிண்டே தசரதங்கிற மகாதீபம் அணையர்ச்சு. சும்மாவா? அப்படிப்பட்ட தசரதர்கிட்ட இருந்து ராமரை வாங்கிட்டு வருதுன்னா சாமானிய காரியமா? அதுதான் விஷயம். இது நிஜமாவே விஸ்வாமித்திரருக்கு சேலஞ்சு தான். அது வாங்கிட்டு வந்துட்டார், எப்படியோ எப்படி வந்துட்டார். ஏன்னா மேல அவதார காரியங்கள் நடக்கணும். அதனால பகவானே பிரேரணை பண்றான். வசிஷ்டரை பிரேரணை பண்ணி எல்லாம் பகவானுடைய ஆத்ம மாயையே நடத்துறது அவதார காரியங்கள். அந்த ஆத்ம மாயைக்கு சீதைன்னு பேர். பிரம்மம் நிர்குணமா இருந்ததுன்னா ஒரு காரியம் என்னாச்சு?
இது சௌந்தரலஹரியில் ஆச்சாரியால் என்னமா முதல் ஸ்லோகத்தில் சொல்கிறார். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் ந சேதேவம் தேவோ ந கலு குஷலः ஸ்பந்திதுமபி அதஸ்மாத் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணோதோ ஸ்தோதும் வா கதம் அகிருத புண்ணியः பிரபவதி. நகலு குஷலா ஸ்பந்திதுமபி. சௌந்தரலஹரியில் சொல்றார், அம்பாளாகிய இந்த சக்தி பிரேரணை பண்ணலைன்னா அந்த பிரம்மம் சிவனேன்னு உட்காந்துருக்கும். நம்ம பார்த்துலே அப்படிதானே, மாமி ஒரு உந்தினாதான் அப்புறம் மாமா காரியம் பண்ணுவார் இல்லையா. பின்னாடி ஒருத்தர் இருக்கணும், தார் குச்சியை வச்சுட்டு பின்னோட குத்தின்றதுன்னா அவர் ஓடின்னு இருப்பார். அப்படித்தானே இங்கேயும் ஒரு கிரகஸ்தனா இருந்தாலே அப்படித்தானே. அந்த தத்துவத்தை தான் பிரதிபாதிக்கிறது. இல்லைன்னா பிரம்மச்சாரியாக இருந்துவிட்டா அவன் பாட்டுக்கு அவன் காரியம் உண்டு, அவனுடைய பிக்ஷை உண்டு, அவனுடைய வித்யாபியாசம் உண்டு, அவனுடைய ஜபம் உண்டுன்னு இருந்துன்னு இருப்பான். அதுக்கப்புறம் மேலே விவாகம்னு ஒன்று ஆனால் அப்புறம் அதன் மூலமாக குழந்தைகள் பிறக்கிறது, சம்சாரம் விருத்தி அடைகிறது, தத்வாரா விவகாரங்கள் வருது அப்படின்னு விட்டா சரித்திர விஸ்தாரம் அப்போ தான் நடக்கிறது. புரிகிறதா? இல்லைன்னா அது சிவனேன்னு இருக்கும். நகலு குஷலஹா ஸ்பந்தித்தும் அப்பி அப்படிங்கிறார் ஆச்சாரியார். அந்த பிரம்மத்துக்கு அசையறத்துக்கு கூட சக்தி கிடையாது, அது பேசாம இருப்பா இருக்கும். அவ்வளோது. இவள் ஒருத்தி தான் அஹோ புருஷிகா அப்படின்னு அந்த பிரம்மத்துக்கிட்ட இருந்து சித்தாக வெளிப்பட்டு அப்புறம் நானாவிதமான நாமரூபங்களா அந்த பரபிரம்மத்தை பண்றவளே இவள் தான். இங்கேயும் சரித்திரத்தில் பாருங்களே, சீதையோட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் சரித்திர விஸ்தாரமே. அப்புறம் தான் பட்டாபிஷேக பிரஸ்தாபம், அதுக்கப்புறம் வரயாச்சனம், அதுக்கு மேலே வனவாசம், அப்புறம் தண்டகாரண்யத்துக்குள்ள பிரவேசம், அப்புறம் ரிஷிகளுக்கெல்லாம் அனுகிரகம், ராட்சசால சம்ஹாரம், தத்வாரா மாரீச்சன் வரான், ராவணன் வரான், சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம், விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம், சபரி மோட்சம் இல்லையா. பெருமாளுக்கு இத்தனை அனுகிரகம் பண்ணுறதுக்கோ இல்லையா, இத்தனை நிகிரகம் பண்ணுறதுக்கோ உண்டான சங்கல்பத்தை கொடுக்கறவளே இவள் தான். அவள் தான் சக்தின்னு பேர். எல்லாமே யோகமாகவும் இருக்குது, தத்துவமாகவும் இருக்குது, சரித்திரமாகவும் இருக்குது. ராமாயணத்தையே யோகமாக பார்க்கலாம், ராமாயணத்தையே வேதாந்தமாக பார்க்கலாம், ராமாயணத்தையே பக்திபூர்வமாக பார்க்கலாம், ராமாயணத்தையே தர்மமாக பார்க்கலாம், சொல்லிட்டே போகலாம். ரிஷி பிரணீதமான கிரந்தமாக இருக்கிறதுனால சர்வமும் இருக்குது இங்கே. அதனால் அந்த சக்தியோட கூட சேர்றத தான் அந்த பிரம்மத்துக்கு இவ்வளவு சரித்திர விஸ்தாரம் பண்ணணும் அப்படிங்கிற சங்கல்பமே ஏற்பட்டுருச்சு. அப்போ தான் ஈஸ்வரனாக ஆகி சமஸ்த தர்மார்த்த காம மோட்சங்களையும் வித்தரணம் பண்ணுறவராக, ஜெகதனுகிரகம் பண்ணுறவராக அப்படி கிளம்புறார். அதனால தான் தியாகராஜரே நேற்று சொன்னார், நீ மட்டும் அவதாரம் பண்ணியிருந்தா இந்த சரித்திரம் நன்னாவே இருந்திருக்காது. பாமணி ஜானகி சௌமித்ரி பரத துல பூமி வேலையு ஸ்ரீர பகத சுத ரசப பாமாமணி ஜானகி வரணும். இன்னொரு கீர்த்தனத்தில் தியாகராஜர் அழகா சொல்றார், உனக்கு சமானம் யாரு? உனக்கு சமானம் யாருமே இல்லை. எதனால உனக்கு சமானம் யாரும் இல்லை ராமா? கண்டிப்பா உனக்கு சமானம் யாருமே கிடையாது. உனக்கு சமானம் யாரும் இல்லைங்கிறதுக்கு காரணம் என்ன? சும்மா அந்த பல்லவியை மட்டும் பார்க்கப்படாது. அந்த கீர்த்தனத்தில் சமானம் எவரு, சமானம் எவருன்னா ஏன் சமானம் எவரு இல்லை, நீ சமானம் எவரு, உனக்கு சமானம் யாருமே இல்லையேப்பா அப்படின்னா அதற்கு காரணத்தை அனுபல்லவியில சரணத்தில் சொல்லிட்டு வர. இப்படி ஒரு பரிவாரம் உனக்கு இருக்கிறதுனால உனக்கு சமானம் யாரும் இல்லை. பத்னினா சீதையை போல பத்னி இருக்கணும், அண்ணா தம்பிகள்னாலும் பரதலட்சுமண சத்ருகுணால போன்ற சகோதரால் இருக்கணும். இப்படி ஒரு பரிவாரம் இருக்கிறத யூ ஆர் அன்பீட்டபிள். ஏன்னா இப்படி இருக்கணுமே, பரிவாரம்னா இப்படி இருக்கணுமே இல்லையா. இதை சொல்றார், பாமரு மொலகே ரமணி
சமானமேவரு ரமணி சமானமெவரு పలుకు పలుకులతో తేనే పలుకు పలుకులతో తేనే నలుగు మాటలాడుచోను పలుకు పలుకులతో తేనే నలుగు మాటలాడుచోను పలుకు పలుకులతో తేనే నలుగు பஞ்சரப்பு சிலுக அப்படின்னா கூண்டுல இருக்கிற கிளின்னு அர்த்தம். பஞ்சரம்னா கூண்டு, சிலுகனா கிளி. இந்த சீதைங்கிற கிளி எங்க இருக்கானா ராமருடைய ஹிருதய கூண்டுக்குள்ள இருக்கா. ராமருடைய ராமபக்திங்கிற ஒரு அழகான கூண்டு, அந்த கூண்டுக்குள்ள சதா ராம ராம ராமான்னு ராமநாமத்தை கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கிற கிளி. அது மட்டும் இல்லை, ஒரு மறிக்கொழுந்தான் இவள். அப்படி மறிக்கொழுந்துன்னு ஏன் சொல்றார் அப்படின்னா, ரொம்ப அழகா ஒரு சமயம் நம்ம சத்குருநாதர் இதுக்கு அர்த்தம் சொன்னார். அதையே மறிக்கொழுந்துன்னு சொல்லணும். நீ இந்த ஒரு பெரிய வீடா இருந்தா கூட ஒரு மறிக்கொழுந்து கட்டு வாங்கிட்டு வந்து அந்த வீட்டோட ஒரு கோடியில வச்சுட்டு அந்த ஆற்றை பூட்டிடுங்க. அடுத்த நாள் காலம்புற ஆற்ற திறந்தா அந்த வீடு முழுக்க கம்முன்னு இந்த மறிக்கொழுந்து சுகந்தம் இருக்கும். அது எங்கேயோ ஒரு கோடியில் இருந்தாலும். அதை போல் அசோகவனத்தில் ஒரு கோடியில் அசோக வாட்டிகா, அதே லங்கையில் எங்கேயோ ஒரு சம்சபா விருட்சத்தின் அடியில் ஒரு 10 மாதம் அப்படி உட்காண்டிருந்தா. 10 மாதம் அந்த ஊரை விட்டு அவள் கிளம்புறதே. தட் வாஸ் நோ மோர் ராவண ராஜ்யம், இட் பிகேம் ராமராஜ்யம். ஒரு 10 மாதம் இருந்ததுக்கே ராவண ராஜ்யம் போயிடுத்து, ராட்சச ராஜ்யம் போயிடுத்து, பாகவத ராஜ்யம் வந்துடுத்து, விச் மீன்ஸ் ராமராஜ்யம் வந்துடுத்தாங்க. ஒரு 10 மாதம் அவள் அந்த இடத்துல இருந்ததுலேயே அந்த ஊரோடைய தன்மையே மாறிவிடுச்சு, ராமமயமாக எடுத்தது. இப்படி தான் அதனால் மறிக்கொழுந்துங்கிறார். எப்படி ஒரு கோடியில் இருந்தாலும் அந்த மறிக்கொழுந்து சுகந்தம் அந்த இடத்தையே வியாபிச்சுடுமோ, அதை போல் சீதை எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்தாலானால் அந்த இடம் முழுக்க ராமமயமாக ஆயிடும் அப்படிங்கிறார். அதனால பாம மருவமோலக பக்யனு பனுச்சரபு சிலுக. இப்படிப்பட்ட சீதை உன் பக்கத்துல உன்னுடைய நாயகியா உட்கார்ந்துருக்கிறதே சமானமே வரும். அப்படி அர்த்தம் அதுக்கு. அந்த அண்மை அப்படி பண்ணணும். அது அப்படி ஒரு நாயகி, அப்படி ஒரு பாமை உனக்கு இருக்கிறதே சமானையார். அடுத்தது சொல்றார், பலுகு பலுகு லது தேனே லொலுகு மாட்டலாடு சோதருலுகல ஹரி தியாகராஜ. பலுகு பலுகு தேனே லொலுகு மாட்டலாடு சோதருலு. பேச்சுக்கு பேச்சு, பலுகு பலுகுனா பேச்சுக்கு பேச்சு, தேன் ஒழுக பேசுவாளாம். தேனேல் ஒழுக்கு மாட்டலாடு. மாட்டலாடுனா பிரியத்திலே பேசுறது. தேனேல் ஒழுக்குனா தேன் ஒழுக. ஒரு சில பேருக்கு வாய் தேனா இருக்கும், ஹிருதயம் தேளா இருக்கும். இப்படி ஒரு சில பேர் உண்டு. உங்களை மாதிரி உண்டா? ஆஹாஹா அப்படியா, ஆஹா வந்தேளே ரொம்ப சந்தோஷம் அப்படின்லாம் தேன் ஒழுக பேசுவா, ஹிருதயத்தில் தேளா இருக்கும். உள்ளொன்று வைத்து புறமொன்று அனார்ஜவம்.
இப்படி நிறைய பேர் வாய்ப்பந்தல் போடுறவாள்லாம் உண்டு. ஒரு சில பேருக்கு வாக்கு தேளாக இருக்கும், ஹிருதயம் தேனாக இருக்கும். ஒரு பெரியவர் இருந்தார் அந்த நாளில். அவர் உபன்யாசம் அப்படி பண்ணுவார். உபன்யாசம் பண்ணி முடிச்சா அவருக்கு சம்பாவனை பண்ணுவா இல்லையா, ஒரு ஒரு அங்கவஸ்திரத்தில் அப்படி வாங்கி முடிஞ்சுப்பார். அந்த சமயமாக யாராவது ஒரு ஏழை பிராமணன் நாளைக்கு பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், மாங்கல்யத்துக்கு கூட வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னா இதை அப்படியே தூக்கி கொடுத்துட்டு வந்துடுவார். அப்போ என்ன பண்ணுவார், கொடுக்கறத ஏண்டா நேத்திக்கு வந்திருக்கப்படாதா, அவர் பேசுறது இப்படி தான் இருக்கும். ஏன்னா நேத்திக்கு ஒரு 500 ரூபா வந்ததே, நேத்திக்கு வந்துருந்தா நிறையா கொடுத்துருப்பேனே, இன்னைக்கு ஒரு 100 ரூபா தானே வந்திருக்கு, அதை சொல்கிற விதம் எப்படி பண்ண, நேத்திக்கு வந்திருக்கப்படாதா அப்படிம்பார். இது பரிவால சொல்கிறது. வாக்கு தேளாக இருக்கும், ஹிருதயம் தேனாக இருக்கும். சரி வருமா அப்படின்னு பார்த்து பேசுறவாளாம். அதுதான் பலுக்கு பலுக்கு, இப்படி பேச்சுக்கு பேச்சு யோஜனை பண்ணி பேசுவாளாம். அப்படின்னா காரியம் பண்ணுறது அவர் எப்படி தான் பண்ணுவா, பேச்சு கூட அண்ணாவுக்கு ஹிதமாக இருக்குமோன்னு பார்த்து பேசுவாளாம். தே பலுக்கு பலுக்குல தூ தேனே லொலுகு மாட்டலாடு சோதருலு. அப்படி ஒரு நாயகி, இப்படி ஒரு சகோதராள், இப்படி ஒரு பிருத்திய மண்டலம் ஒன்றை சுற்றி இருக்கிறதே சமானமே வரும் அப்படி அர்த்தம். ஒரு கீர்த்தனத்துக்குள்ளேயும் அப்படி இவ்வளோ விஷயம். விஸ்வாமித்திரர் பல சரித்திரங்களை சொல்லிகிட்டே போவார். ஏன்னா குழந்தைகளோ பெரிவாளோட போகிறதே இது ஒரு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பெரிவாளோட யாத்திரை பண்ணணும்னா எப்போது சாதுக்களோட யாத்திரை பண்ணணும். போகிற வழியில் தீர்த்த மகாத்மியம், க்ஷேத்திர மகாத்மியங்கள்லாம் சொல்லிகிட்டே போயிடுவா. அப்படியே அவள் கைப்பிடிச்சிட்டு போனால் வைகுண்டமே போயிடலாம். விஸ்வாமித்திரரும் பல சரித்திரங்கள்லாம் சொல்லிகிட்டே வரார். ராமர் ஆச்சரியமாக சிரவணம் பண்ணுறார். ஏன்னா தன்னுடைய சரித்திரத்திலேயே சாமானிய தர்மத்தையும் காண்பிக்கிறார், பாகவத தர்மத்தையும் காண்பிக்கிறார். சாமானிய தர்மம் மாத்ருதேவோ பவா, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவாங்கிற இவ்வளவு தர்மங்களையும் சரித்திரத்தால் காண்பிச்சாலும் அங்கங்கே கதாசிரவணம் பண்ணுறார். ஏன் குசலவர்கள் கீர்த்தனம் பண்ணி தன் கதையை தானே சிரவணம் பண்ணுறார் இல்லையா. தானே போய் ரங்கநாதனை பூஜையும் பண்ணுறார். ரங்கநாதனுடைய குணானுபவங்களை தாயாரோட பண்ணுறார். ஏன்னா பட்டாபிஷேகத்துக்கு முந்தின நாள் தானே போய் ரங்கநாதனை பூஜை பண்ணினார் அப்படின்னு அயோத்தியா காண்டத்தில் வருது. அதனால் தியாயன்னு ஸ்துவன்னு நமஸ்யம்ச்ச அப்படின்னு வருது இல்லையா. அப்படிப்பட்ட பாகவத தர்மத்தையும் தன்னுடைய சரித்திரத்திலேயே கூட காண்பிச்சுட்டு வர. ஆனால் இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, விஸ்வாமித்திரர் ஏதாவது புண்ணிய சரித்திரங்கள்லாம் சொல்லிட்டு வரத்தே அவர் என்ன சொல்லுவார், அவர் எப்படி நினச்சுட்டு சொல்லுவார்னா, அந்த பிரபுவுக்கே சொல்கிறேனே, இப்போ ஏற்பட்ட பிரபுவுக்கு இந்த சரித்திரங்களை நான் சொல்லிட்டு வரேன். வாமனாவதாரம்லாம் சொல்ல போகிறார் விஸ்வாமித்திரர். வாமனாவதாரம் முதலிய சரித்திரங்கள்லாம் சொல்கிறதே எப்படி சொல்லுவார்னா, எவன் இந்த அவதாரம் பண்ணினானோ அவனுக்கே சொல்கிறேனே அப்படின்னு தான் சொல்லுவார். கங்காவதாரணம் சொல்ல போகிறார். கங்காவதாரணம் சொல்கிறதே விஸ்வாமித்திரர் எப்படி சொல்லுவார்னா, எவன் சரணத்திலேருந்து இந்த கங்கை பிரவகிக்கிறதோ அவனுக்கே இந்த சரித்திரத்தை சொல்கிறேனே அப்படின்னு தான் சொல்லுவார் கதையை. ராமர் எப்படி கேட்பார்னா, ஆஹா இது எப்பேற்பட்ட ஆக்கியானம், நம்ம வம்சத்தில் வந்த பெரியவர் பகீரதன், அவருடைய தபசால இந்த கங்கை ஓடி வருதா அப்படின்னு இவர் கேட்பார். இவர் எப்படி சொல்லுவார்னா, இவன் சரணத்துல தானே கங்கை ஓடி வருதுன்னு இவர் சொல்லுவார். அவர் எப்படி கேட்பார்னா, நம்ம பூர்வஜாளில் ஒருத்தர் இந்த கங்கையை கொண்டு வரதுக்கு இத்தனை பிரயாசப்பட்டாரே, அவர் தபசுக்கு தான் கங்கை ஓடி வருது அப்படின்னு ஸ்ரத்தையா கேட்பார். இப்படி ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அது. விஸ்வாமித்திரரோடு இந்த குழந்தைகள் பின்னோட போறா. விடு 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 விடுன்னு நடக்கிறது இல்லையா. விஸ்வாமித்திரருக்கு ஒன்று தோன்றது, ரொம்ப தூரம் நடந்து வரதே இந்த குழந்தைகள், இந்த குழந்தைகளுக்கு பசிதாக இருக்குமோன்னு தோணித்தோம். நல்ல வேளை தோணித்தம் இருக்கு. ஏன்னா இவாள்லாம் என்ன பண்ணுவா அப்படின்னு விட்டா, வாயு பக்ஷணம் பண்ணிடுவா, பிராணாயாம பலத்தால் இருப்பா இல்லையானால் காஞ்ச சிறகு 2 எடுத்து வாயில் போட்டுப்பா. இந்திரியங்கள் எல்லாம் ஜெயிச்சவா இவன். இந்த குழந்தைகளோ வேலைக்கு அம்மா கையில் பால் சாதம் சாப்பிட்டுண்டு, ரீதிகோள நீலாம்பரி கேட்டுண்டு, ஹம்சதூளிகா மஞ்சத்தில் பல ஷேடிமார்கள் கைங்கரியம் பண்ண பூலபான் பூமீதவாக பூர்ண பௌவல்யசு நீலகன ஷியாமகரே நிருபமராமைய மல்லே பூலவான் பூமீத பாக பூர்ண பௌவல்யசு. அப்படி தூங்குற குழந்தைகள். பவ்வளின்சுனா ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு அர்த்தம். பவ்வளின்சவே அப்படின்னு விட்டா விஸ்ராந்தி பண்ணிக்கோப்பா அப்படின்னு அர்த்தம். மல்லி மெத்தை உனக்கு சமர்ப்பிச்சிருக்கேனே இல்லையா, ஆரோக்கியவே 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 ஆரோக்கியவே
ದಿವ್ಯಮು ಷಡ್ರಸಯುತ ಭಕ್ಷಣಮೂಲು ಧರ ಸೋದರ ದುಲದೋ ಧರ ಸೋದರ ದುಲದೋ ತ್ಯಾಗರಾದ ವೀಣುದ ಆರಕ್ಯೂಪವೇ ಧರ ಸೋದರ ದುಲದೋ ತ್ಯಾಗರಾದ ವೀಣುದ ಪಾಲು ಆರಕ್ಯೂಪವೇ ಆರಕ್ಯೂಪವೇ ಪಾಲು ಆರಕ್ಯೂಪವೇ సారమైన దివ్యాన్నము షడ్రసయూత భక్షణములు దార సోదరదులతో త్యాగరాజ వీణుత పాలు ஆரகிம்பவே. தியாகராஜ தினப்படி டோலோத்சவத்தில் இத்தனை பக்ஷணங்கள் நைவேத்தியம் பண்றார். சார் நிஜமாவே இத்தனை பக்ஷணம் நைவேத்தியம் பண்ணிருப்போம்னா பாவத்தால் பக்ஷணங்கள் நிறையா இருக்கும். கடைசியில் சீக்கிரம் பண்ணிவிடும், அப்போ தான் வாயில் போட்டுக்க முடியும் அப்படின்னு வச்சுருப்பா. சீக்கிரம் நைவேத்தியம் பண்ணிவிடும். எதுக்குண்ணா இவா வாயில் போட்டுக்கணும். பாவம் முக்கியம். பாவரசமேவ பக்ஷ விசேஷம். பக்ஷணங்கள்னு நிறைய பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஹிருதயத்தில் கல்பிச்சுடலாம் எல்லாத்தையும். மணிமயமான மண்டபத்தையோ ஆசனத்தையோ இல்லையா எத்தனை விதமான பக்ஷ பதார்த்தங்களையோ எல்லாம் ஹிருதயத்தில் கல்பிச்சுடணும். ஹிருதயத்தை கொடுக்கணும். அதுதான் விஷயம். இந்த இடத்துல ஹிருதயத்தை கொடுக்கணும். இத்தனை பக்ஷ பதார்த்தங்களாகவும் இத்தனை தூப தீபங்களாகவும் ஹிருதயத்தையே பண்ணி கொடுத்துடணும். அதுதான் இருக்கிறதுலே பெரிய பூஜை. தியாகராஜர் இப்படி சமர்ப்பிப்பார் தினப்படி. இது டோலோத்சவத்தில் கீர்த்தனம் ஆரகிம்பவே. பாலோட இத்தனை பக்ஷணங்களையும் சமர்ப்பிக்கிறேன், உன்னுடைய சபரிவாரத்தோட ராமா இந்த பக்ஷணங்களை ஏற்று அருளணும் அப்படிங்கிறது தான் ஆரகிம்பவே. எடுத்துக்கோ, ஸ்வீகரிச்சுக்கோ. விஸ்வாமித்திரர் கேட்குறார் குழந்தைகளை பார்த்து, குழந்தைகளா பசிக்கிறதோடா அப்படின்னு கேட்குறார். என்ன இவர் என்ன பஞ்சபக்ஷ பிரமாண்டமாக கொடுக்க போகிறார்? இப்போ இவரோ ரிஷி வாயு பக்ஷணம் பண்ணுவார், இல்லைன்னா ஏதாவது இலை காஞ்ச சருகுகளை வாயில் போட்டுப்பார். இந்த குழந்தைகளும் பிரமிப்பாக பார்க்கறது, பசிக்கிறதுன்னு கேட்குறாரே, ஏதாவது பெரிய விருந்து பண்ணி வைக்க போகிறாரோன்னு பார்க்கறது இந்த குழந்தை. விஸ்வாமித்திரர் உடனே இந்த குழந்தைகளை உட்காத்தி வச்சு ஆச்சமனம் பண்ணுங்க அப்படின்னார். இதுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஆச்சமனம் பண்ண சொல்கிறார். அவர்கிட்ட நிறைய மந்திரங்கள் இருக்கு. நிறைய மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுருக்காரு. பலை அதிபலைங்கிற 2 மந்திரத்தை உபதேசம் பண்றார். இந்த குழந்தைகளுக்கு புரியல இது எதுக்கு உபதேசம் பண்றார். ஆனாலும் அங்கன்யாசம் கரண்யாசங்கள்லாம் பண்ணி மந்திரம்னா இதெல்லாம் சொல்லி வச்சு அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணி இந்த குழந்தைகளை பார்த்து சொல்றார், இந்த மந்திரங்களை ஜபம் பண்ணிட்டு இருந்தா பசிக்கணும்னா பசிக்கும், பசிக்க வேண்டாம்னா பசிக்கவே பசிக்காது. தூங்கணும்னா இப்போ தூங்கி போயிடலாம். இப்போ இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டு தூங்கணும்னா தூங்கி போயிடலாம். தூங்கப்படாதுன்னு சங்கல்பிச்சுண்டா நீ வருஷக்கணக்கில் தூங்காமல் இருக்கலாம். இப்படிலாம் சித்தி இருக்கிற மந்திரங்கள்லாம் இருக்கு. ஸ்ரீகாந்த நீயட பல தேவல ஸ்ரீகாந்த நீயட பலாதி பல சலகலே ஸ்ரீகாந்த நீயட பலாதி பல சலகலே ஸ்ரீகாந்த நீயட பலாதி பல தியாகராஜர் சொல்றார், ஸ்ரீகாந்தா நீயட்ட பல அதிபல செலகங்கலேதா. இப்படி 2 மந்திரம் இருக்குன்னு லோகத்துக்கே தெரியாது. விஸ்வாமித்திரர் ராமருக்கு உபதேசம் பண்ணி இந்த மந்திரத்தை ராமர் ஒரு தடவை வாங்கி சொன்னாரோ இல்லையோ, இந்த மந்திரங்கள் இன்னைக்கு உலகம் முழுக்க லோக பிரசித்தியாக போயிடுச்சு. இல்லைன்னா இந்த மந்திரம் யாருக்காவது தெரிஞ்சிருக்குமோ? இன்னொன்று, இந்த மந்திரத்தை வாங்கி சொல்றவர் யாரு அப்படின்னுட்டா சர்வ மந்திரத்துக்கும் அதிஷ்டானமாக இருக்கிறவர்.
சர்வ மந்திரங்களும் எதனால் பிரகாசிக்கிறதுனா இவர் அந்தர்யாமியாக இருக்கிறதுனால தான் அந்தந்த மந்திரங்கள் பிரகாசிக்கிறது. அந்தந்த மந்திரத்துக்கு ஒரு தேவதை இருக்குன்னா அந்த தேவதைக்கு அந்தர்யாமியாக இருக்கிறவர், சர்வத்துக்கும் அதிஷ்டானமாக இருக்கிறவர் இந்த மந்திரங்களை வாங்கி ஜபம் பண்ணுறாருன்னா அந்த தேவதைகளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், நம்மள பிரபு ஜபம் பண்ணுறாரு அப்படி. அதனாலே இந்த மந்திரங்கள் தனித்த சோபையோட பிரகாசிக்கிறதாம். அந்த மந்திரங்களுக்கு ஒரு தனி தேஜஸ் வந்து கொடுத்தான். இப்போ நீ ஏட்ட செலகங்களேத ஸ்ரீகாந்த நீ ஏட்ட பலாதிபல, உன்னிடத்துல அந்த பலையும் அதிபலையும் சோபிக்கலையா? உன்னால நீ ஒரு தடவை அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணதுனால அந்த மந்திரங்கள் தனித்த சோபையோட பிரகாசிக்கிறது. ரொம்ப பெரியவா கிட்டக்க நம்ம போய் அவளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம கிட்டக்க ரொம்ப பிரியம் வந்து கொடுத்தோன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணிவிடுவா. ஏன்னா அவ அதை பொக்கிஷமாக வச்சுருக்கா இல்லையா. ரொம்ப பெரியவா கிட்டக்க போய் இருந்தோமானால் இந்த மாதிரி ஸ்ரேயஸை பண்ணிகிட்டே இருப்பா நமக்கு. இதெல்லாம் தான் ஸ்ரேயஸ். ராமர் ரொம்ப வினீதராக அதை ஸ்வீகரிச்சுட்டார். மேலே இப்படியே நடந்து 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 ராத்திரி வேளை சரையூ நதி தீரத்துக்கு வந்துட்டா. அயோத்தி எல்லைக்கு போயிட்டா. அங்கே சரையூ பிரவகிக்கிறது. ஒரு வனம், அழகான தர்பவனம். தர்பவனத்தில் இந்த தர்பையெல்லாம் எப்படி இருக்கும்னா சில்லுன்னு இருக்கும், தர்பையினுடைய அடிபாகம். அதனால என்ன பண்ணுறாருன்னா விஸ்வாமித்திரர் இந்த தர்பைகள்லாம் செத்தரர், அதுக்குண்டான ஆயுதங்கள்லாம் கையில் வச்சுருக்காரு, பெரிய பேரஃபெர்னேலியாவே வச்சுருக்காரு. இந்த தர்பைகள்லாம் செத்தி அந்த சரையூ நதி தீரத்தில் ஒரு மணல் திடல், அதில் இந்த தர்பையை பரப்பறார். அதனுடைய அடிபாகத்தை மேல் பக்கமாக பரத்துறார். அழகான மஞ்சம் ஒன்று கல்பிக்கிறார். கிசலய சயனதலே குரு காமினி சரண நளின வினிவேஷம் அப்படின்னு அஷ்டபதியில் ஜெயதேவர் பாடுறாரு. அழகான இளம் தளிர்கள், கிசலயம்னு பேர் அதுக்கு, டெண்டர் ஆஃப் ஷூட்ஸ்னு பேர் அதுக்கெல்லாம், அதுக்கு தான் கிசலயம்னு பேர். இந்த மரத்துடைய இளம் தளிர்களை அந்த தர்பைக்கு மேலே அப்படி அழகா அப்படி அலர்த்தினார். அழகான மஞ்சம். சையாட பாடனுசு சத்சர்வபௌம சையாட பாடனுசு சத்சர்வபௌம உய்யாலனுக வைய ஸ்ரீராம உய்யால சுரசதூலு விவரமுக பாடக நவய நவரத்ன மண்டபமு தியாகர நவரத்ன மண்டபமுன தியாகர வினுத கிருதி ஸ்ரீராம வினுத கிருதி பூனின ஸ்ரீராம உயர் லூகவை ஸ்ரீராம உயர் லூகவை தியாகராஜர் அழைக்கிறாரு. நவரத்னமயமான ஊஞ்சல் உனக்காக கல்பிச்சிருக்கேன்ப்பா, அழகான மஞ்சம் கல்பிச்சிருக்கேன், சீதையோடு வந்து நீ சயனிச்சுக்கப்படாதா? உய்யால லூகவை. விஸ்வாமித்திரர் இப்படி அழகான ஒரு தர்ப சயனத்தை கல்பிச்சு ராமலக்ஷ்மணாவை பார்த்து குழந்தைகளா வந்து படுத்துக்கோங்கோ அப்படிங்கிறார். அவா ரெண்டு பேரும் என்ன நினைச்சா, ரிஷி படுத்துக்க போறார் போல இருக்கு, அதுக்காக தான் அழகான மஞ்சம் கல்பிச்சிருக்கார், நம்ம அவருக்கு பாத சேவை பண்ணணும். எப்பவுமே ராமருடைய ஹிருதயம் லக்ஷ்மணனுக்கு புரியும். கைங்கரியம்னா அதுதான் கைங்கரியம். கைங்கரியம்னா எனக்கு தோணித்துன்னு ஒரு காரியம் பண்ணிவிட்டு அதுக்கு கைங்கரியம்னு பேர் இல்லை. அவள் ஹிருதயம் புரிஞ்சு பண்ணினாதான் அதுக்கு கைங்கரியம். ஹிருதயம் புரிஞ்சு அப்படின்னுட்டா அவள் சொன்னதை பண்ணுறதானா, அவள் நினைச்சதை பண்ணுறது. உத்தம சிஷ்யன் அப்படிதான் இருப்பான், உத்தம பக்தன் அப்படிதான் இருப்பான். உத்தம சிஷ்யனுக்கு ஒரு குரு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது.
குரு ஹிருதயம் புரிஞ்சு பண்ணுவான். இத்தனை வாக்கி என் குரு இதைத்தான் சங்கல்பிச்சிருக்கார், இதை தான் அவர் நினைக்கிறார், இப்போ நான் இதை பண்ணினா அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு அதை பண்ணிவிட்டு அவன் அப்படி நின்று இருக்கிறதே அப்படி பார்த்து சந்தோஷிப்பார். அப்படி அதுதான் அந்த ஃப்ரீக்குவன்சி இருக்கணும் இல்லையா? கூப்பிட்டா கூட நீங்கள் சொன்னது காதில் விழலையே அப்படின்னு ஒரு சிலதெல்லாம் நின்று இருக்கும். அப்படி இல்லை, ஹிருதயம் புரிஞ்சு பண்ணோம். லக்ஷ்மணனுக்கு ராமர் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. யூஸ்வலாக எப்படி கன்வே பண்ணுவார் ராமர் அப்படின்னு விட்டா, தூரத்தில் லக்ஷ்மண சுவாமி நின்று இருப்பார். பெரும்பாலும் ரிஷி மண்டலம் ராமரை சூழ்ந்துன்னு இருக்கும் இந்த வனவாசத்துல எல்லாம். அப்போ ராமருக்கு ஏதாவது ஒன்று கன்வே பண்ணணும்னா லக்ஷ்மணனை பார்த்து கஞ்சாடை பண்ணுவார். கஞ்சாடையில் எத்தனை கன்வே பண்ண முடியும்? ஒரு கஞ்சாடை தான் பண்ணுவார். கஞ்சாடையில் என்ன கன்வே பண்ண முடியும்? அந்த கஞ்சாடை ஏதோ ஒன்று சொல்கிறது இல்லையா, அது லக்ஷ்மணனுக்கு புரியும். இதைத்தான் அண்ணா இப்போ சொல்கிறார் அப்படின்னு அவருக்கு நன்னா தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே அதை பண்ணிவிடுவார். இந்த கஞ்சாடை பண்ணுறதுக்கு முன்னாடியே கூட அதை பண்ணிவிடுவார். ஆனால் பண்ணிவிட்டேன்னு சொல்ல மாட்டார். ஏன்னா அண்ணா கஞ்சாடை பண்ணுறதை மிஸ் பண்ணிவிடுவோமே. அந்த கஞ்சாடையில் ஒரு ஆனந்தம் இருக்கு. லக்ஷ்மணான்னு சௌமித்ரியை பார்த்து அப்படி ஒரு கஞ்சாடை பண்ணுறத, அந்த கஞ்சாடையில் அப்படி தழைப்பார் லக்ஷ்மண சுவாமி. அதுக்கப்புறம் சொல்லுவார், நீங்கள் சொன்னதெல்லாம் ஆயிடுத்து அப்படின்ட்டு. ஹிருதயம் புரிஞ்சு அந்த காரியத்தை பண்ணிட்டும், ஆனால் இந்த கஞ்சாடைக்கு காத்துன்னு இருப்பாராம். கஞ்சாடை பண்ணட்டும், அதுக்கப்புறம் சொல்லலாம். இதெல்லாம் தியாகராஜர் பாடுறார். இதெல்லாம் வால்மீகி ராமாயணத்தில் இல்லைன்னு நினச்சிக்க வேண்டாம், இம்ப்ரெக்னேட்டடாக இருக்குது. அந்த பாவங்கள் எல்லாம் தன் கீர்த்தனத்தில் வெளிப்படுத்துகிறார் தியாகராஜர். ಲೇಖನ ನಿಂದು ಜೊಟ್ಟುಕೊಳ್ಳರು ಏಗರ್ದಯುಲೈ ನಿತ್ಯಾನಂದಮು ಸುಂದರ ಮುಖಮುನೆ ಸುಖಮುಸಿತಂ ಮನು ಸೌಂದರ್ಯ ಮುದಲೋ ಸೌಮಿತ್ರಿಗೆ ಕನುಲ ಜಾಟನು ಸುಖಮ ಲೇಖನ ನಿಲ್ಲು ಜೋಟುಕೊಳ್ಳ ಹೃದಯುಲೈ ನಿತ್ಯ సౌదర్య ములలో సుఖముసితమగు సౌమిత్రికి కనుల జాటలు సుఖమ. இதெல்லாம் தியாகராஜர் சொல்லேன்னா நமக்கு எப்படி தெரியும்? சௌமித்ரிக்கு கனுல ஜாட்டலு சுகம. சௌமித்ரிக்கு எது பிடிக்கும்னா அண்ணா கண்ணால பண்ற ஜாட பிடிக்கும். அதைத்தான் உபாசனம் பண்ணிட்டு இருக்காரு. சுகமான என்ன அர்த்தம்னா அதை உபாசிக்கிறான்னு அர்த்தம். பரதனுக்கு எது பிடிக்கும்னா அண்ணாவுடைய சுந்தர முகம். அண்ணா முகம் கொஞ்சம் கூட வாடப்படாது. சுந்தர முகமுன சுகமுபரதுனிகி சுக்ஞான ரூபமுன சுகமுரி புக்குணுனிகி. சத்ருகுணன் எதை தியானம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு ராமருடைய தத்துவத்தை தியானம் பண்ணிட்டு இருக்கான். சீதா சௌந்தரியத்தை தியானம் பண்றார், லக்ஷ்மணன் கஞ்சாடைய தியானம் பண்றான், பரதன் சுந்தர முகத்தை தியானம் பண்றான், சத்ருகுணன் ராம தத்துவத்தை தியானம் பண்றான். இவாள்லாம் சௌந்தரியத்தை தியானம் பண்றா, ரூபத்தை தியானம் பண்றா. ஏன் சத்ருகுணன் தத்துவத்தை தியானம் பண்றானா? ரூபத்தை தியானம் பண்ணா ராமர் பெண்ணோட போயிடுவான், பரதனுக்கு கைங்கரியம் பண்ண முடியாது. அதனால தத்துவத்தை சிந்தனம் பண்ணிண்டு அந்த ராமரோட பக்தன் எங்க அண்ணா பரதன், அவருடைய பக்தன் நான் அப்படின்னு பரதனுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கான். சரண யுகமுனது சுகமாஞ்சனேயுனிகி. ஆஞ்சநேயர் கேட்கவே வேண்டாம், ராமருடைய சரணமே அவருக்கு உபாசனை. தியாகராஜர் இதில் ஒரு சொட்டு கொடுத்துக்கிறார் தனக்கு. என்னன்னா அவாவாளுக்கு அவாவா ஆனந்தம் மட்டும்தான், எனக்கும் இத்தனை பேருடைய ஆனந்தமும் என்ன ஆனந்தம். வரகுண தியாகராஜ வரதானந்தமு லேகன நில்லு ஜோட்டுகொள்ள ஹிருதயுலை நித்ய ஒன்னொன்னும் அப்படிப்பட்ட கீர்த்தனம். லேகனான்னு இன்னும் சுட்டு கொண்டாரும், ஒன்றும் இல்லாமையா அவனை எல்லாரும் சுத்தின்ண்டே இருக்கா அப்படின்னு அர்த்தம்.
அவாவா உன்னை ஒரு விதமாக அனுபவிக்கிறார். லக்ஷ்மணனை பார்த்து ராமர் கஞ்சாட பண்ணினார். இப்போ அப்படின்னா என்ன அர்த்தம் புரியும்? என்னன்னா இப்போ ரிஷி சயனிச்சுக்க போகிறார், நீயும் நானும் பாத சேவை பண்ணணும்னு அர்த்தம். அதான் அந்த கஞ்சாடை. இப்படி இவாளுக்குள்ளே கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கிறதையே அதுக்குள்ள ரிஷி கூப்பிட்டுட்டார், வாங்கோடாப்பா குழந்தைல வாங்கோ. ராஜகுமார ராரான சுவாமி ராரானலுகீட சின்னி பாதமுலேர கூப்பிட்டுட்டாரு. உடனே ரிஷி வாக்க ஒரு அக்ஷரம் மீறி நடந்துக்கப்படாதுன்னு அப்பா சொல்லி அனுப்பிச்சிருக்கார். இதுதான் பின்னாடின்னு சொல்ல போறார் ராமர். பிதுர்வச்சன நிர்தேசாது பிதுர்வச்சன கௌரவாது வச்சனம் கௌஷிகஸ்யேதி கர்த்தவியம் அவிசங்கயா. ஒரு அக்ஷரம் பெசகி நடந்துக்கப்படாது, ரிஷி சொன்னத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கா அப்பா. அதனால ஓடோடி வந்து 2 பேரும் சயனிச்சுட்டான். 2 பேருடைய சரணத்தை எடுத்து தன் மடியில் வச்சுட்டார் விஸ்வாமித்திரர். இன்னைக்கு விஸ்வாமித்திரர் கௌசல்யா போயிட்டார். ராத்திரி முழுக்க லாலனை நடக்கிறது, அந்த சரணத்தை வருடி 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 அவளுக்கே கொஞ்சம் கூசுறது. இருந்தாலும் ரிஷி பண்றார், அது ஒத்துண்டு தான் ஆகணும். வேண்டாம் வேண்டாம்னு காலெல்லாம் விலக்கிக்கப்படாது. நான் பெரியவா கிட்டக்க அவிநீதமாக நடந்துன்றப்படாது. சாம கண்ணை மூடிட்டு இறுக்கி 2 எடுத்துன்னு இருக்கு. விஸ்வாமித்திரன் நினைக்கிறார், எனக்கா இந்த பாக்கியம்? எவன் பரமபுருஷனோ, எவன் அவனுடைய அம்சமான ஆதிசேஷனோ, அவளுடைய ஸ்ரீச்சரணங்கள் இல்லையா, அவளுடைய ஸ்ரீச்சரணங்கள் தானே வேதத்தோட உச்சியில பிரகாசிக்கிறது, யோகிகளுடைய ஹதயத்தில் தியானம் பண்ணப்படுறது. இந்த சரணத்தை தானே மகாலட்சுமி ஒரு க்ஷணமும் விடாமல் வருடி விட்டு இருக்கா. இதுதானே கங்காஜனகமான திருவடி. இந்த திருவடி தானே அகில ஜகத்துக்கும் ஆதாரமான திருவடி. அப்படின்னெல்லாம் அந்த திருவடியை பார்த்து பார்த்து அதில் சங்கம் சக்கரம் யவம் வஜ்ரம் அங்குஷம் முதலிய ரேகைகள்லாம் தெரியுறது அந்த திருவடியில் இல்லையா. அதை பார்த்து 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 பூரிக்கிறார். எனக்கா இந்த பாக்கியம், எனக்கா இந்த பாக்கியம் அப்படின்னு நினைக்கிறார். சரணமுலே நௌமிதி நீ திவ்ய சரணமுலே நௌமிதி திவ்ய சரணமுலே நௌமிதி நௌமிதி ராணி பரபத்ராச்சலே ராணி பரபத்ராச்சல வரதா வரதா வரதானி திவ்ய சரணமுலே நௌமிதி திவ்ய சரணமுலே நௌமிதி நௌமிதி ஆதி புருஷனல்லு அரமர சேயகு ஆதி புருஷனல்லு அரமர சேயகு ஐயா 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 நீ திவ்ய ஐயா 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 நீ திவ்ய சரணமுலே நௌமிதி பாதரவிந்தமே ஆಧಾರಮಣಿರೇನು ಪಾದರವಿಂದಮೇ ಆಧಾರಮಣಿರೇನು ಪಡಿತಿ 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 ದಿವ್ಯ ಪಡಿತಿ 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 ದಿವ್ಯ ಚರಣಮುಲೆ ನೌಮಿದಿ ದಿವ್ಯ ಚರಣಮುಲೆ ನೌಮಿದಿ நௌமிதி. பத்ராச்சல ராமதாசரோட கீர்த்தனம் இந்த சரணம் தானே. அந்த கல்லை பெண்ணாக்கின திருவடி இந்த திருவடி தானே. இந்த பாதார விந்தத்தை தவிர எனக்கேதான் ஆதாரம் அப்படின்னு அந்த சரணார விந்தத்தை அப்படியே பார்த்து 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 உருகிறார் விஸ்வாமித்திரர். ஆனால் இந்த இடத்துல ரொம்ப ஆச்சரியமா கௌசல்யா சுப்ரஜான்னு எழுப்புறார். இதுக்கெல்லாம் பதே பதே வியாக்கியானம் பண்ணியிருக்கா பெரியவாள்லாம். ஏன் தசரத புத்திரான்னு ஏன் எழுப்பலைனா, தசரதர்கிட்ட கொஞ்சம் கோபம், கேட்ட உடனே அனுப்பலையோனோ, 1000 அனாலிசிஸ் பண்ணி தானே அனுப்பினான். அதனால தசரதர்கிட்ட கொஞ்சம் கோபம். கௌசல்ய உடனே போயிட்டு வாடா குழந்தைகளான்னு அனுப்பிச்சுட்டான். அதனால கௌசல்யா சுப்ரஜா இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னு விட்டா,
பெறவளைத்தானே சொல்லணும். அந்த வயிறு தானே பெத்து கொடுத்துடு. அதில் கோசலதன் மணி வயிறு வாய்த்தவனே, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனே, அந்த வயிறு ஈன்றெடுத்து கொடுத்தது. அதனால அவளுக்கு பிரத்யேக நமஸ்காரம். கௌசல்யா சுப்ரஜா. இன்னொன்று ரொம்ப ரசமான வியாக்கியானம். அந்த நாளில் எல்லாம் குழந்தைகள் அக்ரஹாரத்தில் எல்லாம் அந்த நாளில் பெரிய பாச்சித்தப்பாலாம் ஏற்ற தாத்துலேயே இருப்பா. எல்லாம் தாயாயத்தில் தான் நின்றுட்டு இருக்கார். அயோத்தியில் ராம் லல்லாவா நிற்கிறது இந்த பிராயத்தில் தான். இப்போ மேலே பட்டாபிஷேக தர்பார் வரப்போகிறது, மேலே நிர்மாணம் ஆயின்னு இருக்கு. இப்போ நிற்கிறது இந்த பிராயத்தில். அப்படிங்கிறது அந்த பிராயம் அப்படி ஒரு பிராயம். அதை அனுபவிக்கிறா பெரியவாள். பூர்வா சந்தியா பிரவர்த்ததே அப்படின்னு எழுப்புவாளா? பாடசாலை குழந்தைய வேணா எழுப்பலாம். பாடசாலை குழந்தைய வாத்தியார் டே சந்தியாவதனத்துக்கு டைம் ஆகிட்டு எழுந்துரு அப்படின்னு எழுப்புவார். ராமரையா எழுப்புவார். உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வம் ஆன்ஹீகம். ஆன்ஹீகானு அனுஷ்டானங்களை பண்ணுறதுக்கு டைம் ஆகிடுத்துன்னு ராமரை எழுப்பப்படாது. வைகுண்டத்தில் இருக்கிற நாராயணனை போய் கேட்க முடியுமா? சந்தியாவதனை ஆயிடுத்தான்னு கேட்க முடியுமா? சாயம் சந்தியா ஆயிடுத்தே சுவாமி பண்ணிட்டீரா, நீர் அர்க்கியம் கொடுத்துட்டீரா அப்படின்னு அவரை போய், ஏன்னா காலம் கர்மா சுபாவம் எதுவுமே வைகுண்டத்தில் கிடையாது. அதை விடுங்க சுவாமி, நரசிம்மர் வந்திருக்காரே பிரதோஷ காலத்தில் தானே வந்தார், நரசிம்மரை போய் கேட்க முடியுமா? சந்தியாவதனம் பண்ணிவிட்டீரா, அர்க்கியம் கொடுத்துட்டீரா? அவருக்கு சந்தியாவதனம் இருக்கா இல்லையானே தெரியல. நரமாவும் இருக்கார், மிருகமாவும் இருக்கார். ஆனால் இந்த அவதாரம் நரசார்தூல, இந்த அவதாரம் தர்மத்தை அனுஷ்டிச்சு காண்பிக்க வந்த அவதாரம். எத் ஆச்சரதி ஸ்ரேஷ்டா தத்ததேவே தரோஜனா சயத் பிரமாணம் குருத்தே லோகாக தது அனுவர்த்ததே. மகாபுருஷால் ஒரு தர்மத்தை அனுஷ்டிச்சுட்டா அவரை லோகம் அவ அனுஷ்டிச்சதுனாலேயே அந்த தர்மத்தை கேள்வி கேட்காமல் பண்ணுவா. ஏன்னா ராமரே அனுஷ்டிச்சாரே. கர்மகாண்டவத கிருஷ்ணுலைபவ, கர்மகாண்டவத கிருஷ்ணுலைபவ, ககனசாருலை காசி ஜதய, கர்மகாண்டவத கிருஷ்ணுலைபவ, ககனசாருலை காசி ஜதய, கனிமனவ அவதருடை, கனிமனவ அவதருடை, எதற்குன்னுட்டா தர்மத்தையும் காண்பிக்கணும், தர்மத்தோடைய பலனையும் காண்பிக்கணும். திரேதாயுகத்தில் எப்படி இருந்ததுன்னா ரொம்ப கர்மகாண்ட நிஷ்டர்களாக போயிட்டா. கர்மட்டர்கள் கர்மாவை மட்டும் பண்ணிட்டே இருப்பான். கர்மத்துக்கு பலன் என்ன? கர்மாவுக்கு பலன் அல்ப ஸ்வர்க்கம்னு சொல்லப்படாது. நீ விதிவத்தா தர்மங்களை அனுஷ்டிச்சுருக்கிறதுக்கு ஒரு பிரயோஜனம் சித்த சுத்தி வரணும். தத்வாரா பக்தி ஞான வைராக்கியம் வரணும். தத்வாரா ஜனன மரணம்ங்கிற இந்த பிரமணத்தை விட்டு அகன்று சாஸ்வத பதத்தை அடையணும். இதுதான் படிக்கட்டு. ஒருத்தர் பாத்திரத்தை தேய்ச்சுட்டே இருக்கார். ஏன் பாத்திரம் தேய்க்கிறார்? பளபளான்னு இருக்கிறதுக்கா? பளபளான்னு இருக்கிறதுக்கா பாத்திரம் தேய்ப்பா? நன்னா போட்டு புளிப்பத்தை போட்டு தேய்ன்னு தேய்க்கிறார். பளபளபளான்னு பாத்திரம் ஆயிடுச்சு. அது பிரயோஜனம் இல்லை. ஒரு பால் விட்டு வச்சுக்கணும், அதுதான் பிரயோஜனம். இப்போ பாத்திரத்தை தேய்க்கிற மாதிரி தான் தர்மத்தை பண்ணுறது. நீ தர்மத்தை பண்ணிகிட்டே இருந்தேன்னா சித்தம் சுத்தமாகும். அதுவும் எப்போ? அந்த தர்மத்தை பகவத் பிரீத்தியர்த்தம் பண்ணினா. அங்கே ஒன்று இருக்குது. அந்த தர்மத்துக்கு உண்டான பலனை உத்தேசித்து நீ பண்ணினா அந்த பலனை கொடுத்துட்டு தர்மம் விலகிடும். அந்த பலன் புண்ணியமாக பாப்பமாக சம்பவிக்கும். அது அடுத்தடுத்து ஜென்மாவில் கொண்டு விட்டுடும். அந்த தர்மத்தை ஈஸ்வரார்ப்பணமாக ஈஸ்வர பிரீத்திக்காக பண்ணினா அது என்ன ஆகும்னா சித்தத்தை சுத்தம் பண்ணும். அந்த சித்த சுத்தமாக இருக்கிறது விஷயம் இல்லை, அதில் பக்தி தங்கணும். சித்தத்துக்கு சுத்தி எதுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா பக்தி அதில் தங்கறதுக்கு. இப்போ நம்ம கதை கேட்டுட்டும் இந்த காதில் போயிடுறது இல்லையா? காரணம் என்னன்னா சித்தத்தில் வேண்டாத விஷயம் மண்டி இருக்கு. அந்த சித்தத்துக்கு இந்த பக்தியை கண்டெயின் பண்ணுற அளவுக்கு கிளென்லினஸ் இல்லை. அதுக்கு இந்த தர்மங்களை விடாமல் பகவத் பிரீத்தியர்த்தமே பண்ணிட்டு வந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சித்தத்தில் இருக்கிற வாசனைகள் அழியும், சித்தம் சுத்தமாகும். அந்த சுத்தமான சித்தத்தில் பக்தி தங்கும். அந்த பக்தி ஞானமாக அகண்ட ஞானமாக விரியும். அது நம்மளை அகண்டமாக பண்ணிடும். இந்த ஜீவோபாதியை அழிச்சுடும். அதுதான் விஷயம்.
புரியுறதோ? இதை காண்பிக்கிறதுக்கு தான் ராமாவதாரம். இதைத்தான் தியாகராஜர் சொல்றார், கர்ம காண்ட மதா கிருஷ்டுலை பவ ககன சாருலை காசி ஜல்தக கனி மானவ அவதாரோடை. அதை தான் நரசார்தூல்லானார் இங்க. இது மானவ அவதாரம். சங்கச்சக்கர கதாபத்மத்தோட தன்னை நாராயணன் எங்கேயுமே காண்பிச்சுக்கல. யாராவது தப்பித்தவரி இவர் பகவான் சொன்னா கூட தன்னை மனுஷன்னு தான் சொல்லிப்பார். ஏன்னா மனுஷனுக்கு உண்டான லிமிடேஷன்ஸ்க்கு உட்பட்டு மனுஷனுக்கு விதிக்கப்பட்ட தர்மங்களை பண்ணி அதனாலேயே தெய்வமா ஆயிடலாம்ங்கிறத காண்பிக்கிற அவதாரம். ஒரு மனுஷன் உள்ளது உள்ளபடி வாழ்ந்தா அவனை பார்த்து எல்லாரும் தெய்வம். சகஜமாவே மனிதன் என்பவன் தெய்வம் ஆகலாம்னு ஒரு பாட்டு உண்டு. இது ஏதோ படத்துல வந்து பாட்டுன்னு நினைக்க வேண்டாம், அனுபவத்துல பாடின பாட்டு. வாழறபடி வாழ்ந்துட்டா ராமர் எங்கேயுமே தன்னை நாராயணன் விஸ்வரூபத்தை காண்பிச்சு தெய்வம்னு சொல்லும்படியா பண்ணல. அவருடைய அவதார வைபவத்தை பார்த்தாலே இவன் மனுஷனா இருக்கவே முடியாது, இவன் தெய்வம் தான் கை குவிக்கிறாப்புலதான் இருக்கு அவதாரம். ஆனா எங்கேயும் தன்னுடைய அப்ராக்கிருதமான ரூபத்தை எல்லாம் காண்பிச்சு விடல, அமானுஷ்யமான ஒரு சேஷ்டிதம் பண்ணி விடல. உள்ளது உள்ளபடி தன் சத்தியனிஷ்டையால தன்னுடைய தர்மனிஷ்டையால அவதாரத்தை நடத்திட்டு போற அழக பார்த்தாலே இவன் மனுஷனா இருக்க முடியாது, இவன் தெய்வமாத்தான் இருக்கணும். அதனால என்னன்னா கர்மகாண்டத்திலேயே உழண்டு இருக்கிறவாளுக்கு தானே அவளை போல வந்து இப்படி கர்மாக்களை பண்றவனா இருந்து இல்லையா, இப்படி அப்ராக்கிருதமான கல்யாண குணங்களை பிரகடனம் பண்றதே அந்த கர்மகாண்ட நிஷ்டர்களா இருக்கிறவாள்லாம் பாப்பா, யாருடா அது நம்மள மாதிரியே ஒருத்தன் இவ்வளவு தர்மனிஷ்டையோடு இருக்கானே, இவன் யாருடான்னு இவா பார்வை ராமர்கிட்ட போயிடுத்துனா தர்மமும் கிடைச்சுடுத்து, தர்மத்துக்கு பலனும் கிடைச்சுடுத்து. அவளை மாதிரி வந்து அவா சித்தத்தை ஆக்கர்ஷிக்கிறது. இவாள மாதிரியே தர்மத்தை மாஞ்சு தர்மத்தை பண்ணி இவாளுடைய அட்டென்ஷன்லாம் தங்கிட்டக்கு திருப்பி இல்லையா, இதுதான்டா தர்மத்துக்கு பிரயோஜனம்னு தன் ஸ்வரூபத்தை கொடுத்து விடுறது. ராமருடைய சரித்திரத்தால தர்மம் தெரிஞ்சிடும், ராமஸ்வரூபத்தை பார்த்துட்டா பிரம்மம் தெரிஞ்சிடும். வேதத்துல கர்மகாண்டம் முழுக்க தர்மம், ஞானகாண்டம் முழுக்க பிரம்மம். ராமருடைய சரித்திரம் தர்மத்தை காண்பிக்கிறது, ராமஸ்வரூபம் பிரம்மத்தை காண்பிச்சு விடுறது. ராமாயணத்துல ரெண்டும் கிடைச்சு விடுறது. இதுக்குத்தான் அவதாரம் அப்படிங்கிறார் தியாகராஜர். அவனுடைய ஹிருதயாந்தரங்கம் இதுதான், தெரிஞ்சுக்கோ அப்படின்னு இந்த கீர்த்தனத்துல சொல்றார். இதுதான் உத்தேசம். அதனால விஸ்வாமித்திரர் எழுப்புறத்தையே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வமானிகம் சந்தியாவதன சமிதாதானத்துக்கு டைம் ஆயிடுத்து எழுந்துக்கோன்னு எழுப்புறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த தர்மத்தை நீ பண்ணினா நீயே பண்ணினியேன்னு லோகமே இந்த தர்மத்தை அனுஷ்டிக்குமே. மேலுகோவைய மம்மேலுகோ ஸ்ரீராம மேலுகோவைய மம்மேலுகோ ஸ்ரீராம மேலைன சீத சமேத நபாக்யம மேலுகோவைய காலம்பரை பாகவதாளுக்கு பிரபோதனம்ங்கிறது நித்தியோத்சவத்தில் உண்டு. காலம்பரை அவளுடைய அனுஷ்டானங்களை முடிச்சுட்டு பிரபு கிட்டக்கு வந்து பிரபோதனம் பண்ணணும். இதெல்லாம் நித்தியப்படி பண்ணிட்டு இருந்தார் தியாகராஜ். பிரபோதனம், உஞ்சவர்த்தி, பூஜை, பாராயணம், பிரவச்சனம், ராத்திரி திவ்யநாம சங்கீர்த்தனம், டோலோத்சவம், இதுதான் நித்தியோத்சவம்னு பேர். அதனால பிரபோதனத்துக்கு நவநீதம் க்ஷீரம் இதெல்லாம் பகவானுக்கு நிவேதனம் பண்றது வழக்கம். அதை தான் இங்க சொல்றார், ஸ்ரீராம நவநீத க்ஷீரமுலு பாகுகானு அரகியுப வேக மெலுகோவையா. மேலுகோனா எழுந்துக்கோன்னு அர்த்தம். பிரபோதனம் உடனே எழுந்துண்டு விடு விடு விடுன்னு குழந்தைகள் போய் அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சுட்டும் விஸ்வாமித்திரர் பெண்ணோட போறார். போற வழியில சரையூ மகாத்மியங்கள்லாம் சொல்லிண்டே போறார். சரையூ எங்கிருந்து வருதுங்கிறத நேத்திக்கே பார்த்தோம். மானச சரோவரத்திலிருந்து ஓடி வருது சரையூ. துளசிதாசருடைய ராமாயணம் துளசி சொல்றார், அங்கிருந்து ஒரு சரையூ எப்படி ஓடி வருதோ அதை போலதான் கைலாசத்துல பார்வதி பரமேஸ்வராளுடைய
அந்த ராமாயண சம்பாஷணம், அவ பிரதம கல்யாணமான பிரதம ராத்திரி சீதை பார்வதிக்கு பரமேஸ்வரன் சொன்ன ராமாயணம் தான் துளசி ராமாயணம். அப்ப எப்படி மானச சரோவர ஜலம் சரையுன்னு ஓடி வருதோ அதை போல கைலாசத்திலிருந்து இன்னொரு சரையு ஓடி வருது. அதுக்கு தான் ராம் சரித் மானஸ்ன்னு பேர். துளசிதாசர் சொல்ற இந்த சரையு பிரவாகத்துல ஆடிப்பெருக்குன்னு ஒன்று வரும் இல்லையா, மங்கள பிரவாகம்னு ஒன்று வரும். அதை போல ராமச்சரித்தம்ங்கிற சரையுல எது மங்கள பிரவாகம் அப்படின்னா சீதா கல்யாணம்ங்கிறது மங்கள பிரவாகம். ஒரு நதி தீரத்துல எப்பவுமே ரிஷிகள்லாம் எப்பவும் தபசு பண்ணிட்டு இருப்பா. அதை போல ராமகதைங்கிற சரையூ தீரத்துல இருக்கிற ரிஷிகள்லாம் தான் வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, சுயக்ஞர், காத்யாயனர், கௌதமர் முதலிய ரிஷிகள் எல்லாம். ஒரு நதியில சுழல் வரும், சுழல்னு ஒன்று இருக்கும் இல்லையா. இந்த ராமகதைங்கிற சரிவுல எது சுழல் அப்படின்னு மந்திரையினுடைய உபதேசம் கைகைக்கு, அதுதான் சுழல் அப்படிங்கிறார். முதலைகள்லாம் இருக்குமே, அதை போல இந்த ராமாயணத்துல முதலைகள்லாம், அது ராவண கும்பகர்ணாதிகள்லாம் முதலைகள் இந்த ராமாயண சரையுல அப்படிங்கிறார். அதுல ஒரு பத்மம் விகசிக்குமே, அந்த பத்மம் எதுதான், அதுதான் சீதை. அந்த பத்மத்துல ஒரு வண்டு இருக்குமே, அந்த வண்டு தான் ராமன். இப்படியும் சொல்லிட்டு போறார். ராமகதைங்கிற சரையுவை இப்படி வர்ணிச்சுட்டு வர, எப்படி அங்கிருந்து வரதோ கைலாசத்திலிருந்து இந்த சரையு வரதோ அதை போலதான் கைலாசத்திலிருந்து ராமச்சரித்த மானசம்ங்கிற சரையும் வருது. ஆச்சரியமான விஷயம். அந்தந்த ராமாயணத்தை அவாவா ஹிருதயத்தை கொண்டு அனுபவிக்கணும். ராம்சரித் மானஸ்னா அது ஒரு சமுத்திரம், எப்படி தியாகராஜர் ஒரு சமுத்திரமோ அதை போல. சரையு மகாத்மியங்கள்லாம் சொல்லிட்டே வந்தார். கங்கோத்பத்தி முதலிய சரித்திரங்கள்லாம் சொல்றார். கங்கை எப்படி உற்பத்தி ஆச்சு, எப்படி பகீரதன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தா, அதுல எப்படி பரமேஸ்வரனுடைய அந்த தேஜஸானது கங்கையில பிரவகிச்சது, அதுதான் சுப்பிரமணிய சுவாமியாக ஆவிர்வமாச்சு. 6 முகங்களோட 6 குழந்தைகளா தோன்றினார். கிருத்திகா ஸ்திரீகள் அதை வளர்த்துட்டு வந்தா. பார்வதி அதை எப்படி அதை ஒன்று சேர்த்தார், சுப்பிரமணிய சுவாமியாக எப்படி வந்து லோகத்தை அனுகிரகம் பண்றார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஆச்சரியமா சொல்லிட்டு வர. ஒரு சர்க்கத்துல இதெல்லாமும் வருது. ஆனா இந்த மகாத்மியங்கள்லாம் சொல்லிட்டு வரத்தே விஸ்வாமித்திரருக்கு என்னன்னா, இந்த வைபவங்கள்லாம் எவனுடைய வைபவமோ என்ன. சுப்பிரமணிய சுவாமினா விபூதி யோகத்துல பகவான் சொல்றான், சேனாபதிகள்லாம் நான் சுப்பிரமணியனா இருக்கேன் அப்படின்னு பகவான் சொல்றான். கங்கை அப்படின்னு அவனுடைய பாத தீர்த்தம் கங்கை, இத்தனையும் அவனுடைய வைபவம். அவனுடைய வைபவத்தை அவனுக்கே சொல்றேனா அப்படிங்கிற பாவத்துல விஸ்வாமித்திரர் சொல்லிட்டு வருவார். கேட்கிற ராமர் ரொம்ப ஸ்ரத்தையா பெரியவா சொல்றான்னு கேட்டு இருப்பார். இது அவர் பாவம், இது இவர் பாவம். தியாகராஜர் ஒரு கீர்த்தனத்துல சொல்றார், அத்தனை நதிகளுடைய வைபவமும் தனுஷ்கோட்டியில இருக்கே. கோட்டின தூலு தனுஷ்கோட்டிலோ, கோட்டின தூலு தனுஷ்கோட்டிலோ, கோட்டின தூலு தனுஷ்கோட்டிலோ, தனுஷ்கோடி மகாத்மியம் என்ன சொல்றதுன்னா, தனுஷ்கோடி தீர்த்தம் இருக்கே ராமேஸ்வரத்துல, அது ராமருடைய தனுஷோடைய நுனியால ராமர் உண்டு பண்ணின ஒரு தீர்த்தம் அது தனுஷ்கோடி. ராமர் அங்க ஒரு பிளான் போட்டு காண்பிக்கிறார், இப்படித்தான் பாலத்தை நிர்மாணம் பண்ணணும் அப்படின்னு தன்னுடைய தனுஷோட நுனியால அவர் போட்ட பிளான். அது ஒரு தீர்த்தமா ஆச்சு, அதுதான் தனுஷ்கோடிங்கிற தீர்த்தம். சர்வ தீர்த்தங்களும் தனுஷ்கோட்டியில் இருக்கு, சர்வ தீர்த்தத்தோட சாநித்தியமும் தனுஷ்கோட்டியில் இருக்கு அப்படிங்கிறது மேல்போக்கான அர்த்தம். கோட்டில் உண்டக ஏட்டிக்கு திரிகேவோ
ஓடின்னு இருக்கேன், சர்வதீர்த்தத்துடைய மகாத்மியமும் தனுஷ்கோட்டிலே இருக்கேன் அப்படின்னு ஒரு அர்த்தம். தனுஷ்கோட்டி எது? தனுஷ் வச்சுருக்காரோ இல்லையோ, அதோட கோட்டி எது? அவரோட சரணம் தான். இன்னொரு அர்த்தம் என்னன்னா, அத்தனை தீர்த்தமா அவர் சரணத்திலேயே இருக்கே, அவர் சரணத்தை விட்டுட்டு சித்தத்தை அங்கேயும் இங்கேயும் எதுக்கு கொண்டு போறேன்னு அர்த்தம். கோட்டின தூளு தனுஷ்கோடிலோ ஏடிக்கு திரியேவோ. உன் சித்தத்தை அங்கேயும் இங்கேயும் அலைய விடாதே, அத்தனை தீர்த்தங்களும் தனுஷ்கோட்டி அவரோட சரணம். இதை இன்னொரு விதமாக அர்த்தம் பண்ணலாம். குண்டலினி இருக்கு பத்தேள, இந்த குண்டலினி, இந்த இடை பிங்களைங்கிறது அந்த சுஷும்னை அப்படிங்கிறது இந்த இப்படி இப்படி இருக்கு, இந்த இடையும் பிங்களையும். அது பார்த்தா தனுஷ் மாதிரியே இருக்கும். தனுஷோட கோட்டி எதுன்னா இங்கே ஆக்ஞா. தனுஷ்கோட்டினா இந்த ஆக்ஞா சக்கரத்தை விழிக்க பண்ணிவிட்டா ஒரு யோகி அங்கே பரமபுருஷனை தரிசனம் பண்ணுறான். அப்புறம் அங்கேருந்து ஆச்சு சக்குன்னு சகசிராரத்துக்கு போயிடுத்தானால் சகசிரதள கமலத்தில் மத்தியில் இந்த குண்டலினி போய் சேர்ந்து அங்கே சிவசக்தி ஐக்கியம் நடக்கிறது. அப்போ ஒரு யோகி என்ன பண்ணுறான்னா, தனுஷ்கோட்டியாக இருக்கிற, அதாவது இந்த இடை பிங்களைங்கிறது இங்கே போய் ஒன்று சேர்றது இல்லையா, இந்த இடத்துல ஆக்ஞால அவன் பகவானை தியானம் பண்ணுறான். கோட்டி சூரிய பிரகாசனா பகவான் இந்த ஆக்ஞா சக்கரத்தில் பிரகாசிக்கிறான். அதுதான் இங்கே சொல்லப்படுறது. அப்போ அப்படிப்பட்ட யோகி க்ஷணே க்ஷணே அந்த ஆக்ஞால அந்த பகவானை தரிசனம் பண்ணிட்டு இருக்கான். சூட்டிக்கு ஷாம சுந்தரமூர்த்தினி மாட்டி மாட்டிக்கு ஜூஜே மகரஜூலகு. அப்படிப்பட்ட மகாராஜர்கள் அவர்கள். மாட்டி மாட்டிக்கு ஜூச்சே அப்படின்னு விட்டா க்ஷணே க்ஷணே அப்படிப்பட்ட அந்த கோட்டி மன்மதலாவண்யனா இருக்கக்கூடிய பிரபுவை இங்க தரிசனம் பண்ணிட்டு இருக்காளே, அப்படிப்பட்ட யோகிகளுக்கு இன்னொரு தீர்த்தத்துக்கு போய் ஸ்நானம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, அவளே சர்வ தீர்த்த ரூபமா இருக்கு. இது இன்னொரு அர்த்தம். அதனால தனுஷ்கோட்டில் உண்டக அப்படிங்கிறதுக்கு இப்படி அர்த்தம் பண்ணலாம். தனுஷ்கோட்டிங்கிறது இன்னொரு அர்த்தம் பண்ணலாம். தனுஷோட கோட்டி அவரோட சரணம், அந்த சரணத்திலே சர்வதீர்த்தமும் இருக்கேன். அப்படிதான் விஸ்வாமித்திரர் கதை சொல்றார். அவர் எப்படி கதை சொல்றார்? சர்வதீர்த்த பூதனா இருக்கிறவனுக்கு நான் இந்த சரித்திரத்தெல்லாம் சொல்றேனோ அப்படிங்கிற பாவம். ரொம்ப சுந்தரமான வனங்கள்ல, ரொம்ப ரமணீயமான வனப்பிரதேசங்கள்ல சஞ்சாரம் பண்ணிட்டே தாட்டகா வனத்துக்குள்ள வந்துட்டா. தாட்டகா விற்த்தாந்தத்தை சொல்லிட்டு வரார். இவள் ஒரு யக்ஷியா இருந்து ராட்சசியா ஆனாள் அகஸ்திய சாபத்தால் அப்படிங்கிறது இவளோட சரித்திரம். இவளுடைய 2 பிள்ளைகள் தான் மாரீச்ச சுபாகு. யாரையும் விடமாட்டா. இந்த வழியாக யார் போனாலும் நரமாம்சமாக அப்படியே சாப்பிட்டு எலும்புகளை துப்பிட்டு போயிடுவா. இந்த கொட்டத்தை எல்லாம் அடக்கிறதுக்கு தான் வந்திருக்கார் ராமர். இங்கே ஏதோ சும்மா வரத மாதிரி வராருன்னு நினைக்க வேண்டாம். ஈஸ்வரனுடைய ஒரு காரியத்தில் பல காரியம் அடங்கிடும். அப்படி சும்மா ஒரு கல்லை தட்டி விட்டா போதும், அது பல காரியங்களை பண்ணிவிடும். ஈஸ்வரனோல்லையோ அண்டச்சராச்சரத்தை கோத்து வாங்கியிருக்கிற வஸ்துவாச்சே. அதனால அவருடைய ஒரு அவதார காரியம், ஒரு கல்லை அப்படி நகர்த்தினார்னா போதும், அது இன்னி வரைக்கும் நமக்கு இந்த சரித்திரம் பிரயோஜனமா இருக்கு. பத்தேள அது என்னைக்கோ நடந்த ஒரு சரித்திரம்னு இல்லையே, இன்னி வரைக்கும் தாட்டகாவதம் அப்படிங்கிறது அந்த சரித்திரம் பரமமங்களத்தை கொடுக்கறது, பரமக்ஷேமத்தை கொடுக்கறது. அதனால ஈஸ்வரனுடைய காரியம் ஒன்று தான், ஒரு காலத்தில் ஒரு தேசத்தில் அப்படின்னு அதை நினைச்சு விட முடியாது. அப்புறம் அபரிமிதமாக இருக்கும். தாட்டகா விற்த்தாந்தத்தை இப்படி ஆச்சரியமாக சொல்லிகிட்டே வரார் விஸ்வாமித்திரர். இங்கே தான் இருக்கா அந்த ராட்சசி அப்படின்னு சொல்லிட்டு வரத்தையே ஹானு வாயை பொழந்துண்டு வரா தாட்டக. பெருசாக துவனி கொடுத்துட்டு வரா. ராமா பார், இவள் தான் தாட்டக வதம் பண்ணு அப்படின்னு. அதுக்குள்ள அவள் என்ன பண்ணுறா, பெரிய பெரிய பாராங்கற்களை தூக்கி போடுறா. கோபம் வருது அவளுக்கு இல்லையா. என்ன இந்த விஸ்வாமித்திரர் ஏதோ ரொம்ப பெரியவரை போல இப்படி அந்தண்டி இந்தண்டி இந்த பக்கமாக நடக்கிறார். அவர் ஒருத்தர் தான் தைரியமாக நடக்கிறவரே. இங்கே இவர்கிட்ட வாலாட்ட முடியாது அவளால். ரொம்ப கோபம் வந்தது அவளுக்கு. பெரிய பெரிய பாராங்கற்களை தூக்கி அப்படி போட பார்க்கறா. ராமர் என்ன பண்ணுறார், ஒன்னொன்னையும் தன்னுடைய பானங்களால் பொழந்துட்டே வர்றார். இதெல்லாம் ஒரு பெரிய காரியம் இல்லை அவருக்கு. शर शर समरीक शूर शरधि मदविदारमा शर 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 समरीक शूर. தியாகராஜர் சொல்றார், ஒரு புல்ல கிள்ளி போட்டா கூட புல்லுக்கும் ஷரம்னு பேரு, அம்புக்கும் ஷரம்னு பேரு. ஒரு புல்ல கிள்ளி போட்டாலும் அந்த புல்லு அம்பா மாறி அது எதிரிகளை சமனம் பண்ணிடும், சத்ரு சமனம் பண்ணிடும். ஏன்னா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ங்கிறது இதுல இருந்து தான் வந்துச்சு. ஷர்ர ஷர்ர, அதுவும் அந்த வேகத்தை பார்த்தா அந்த அம்புகளை எந்த வேகத்தில் போடுறாரோ அந்த வேகத்தில் இந்த கீர்த்தனம் வரும். ஷர்ர ஷர்ர சமரி ஷரதி மதவிதாரம
நம ஷர்ர ஷர்ர அப்படி பாடணும். தாட்டகை கிட்டக்க இன்னும் வதம் பண்ணணுங்கிற சங்கல்பம் பிரபுவுக்கு வரல. ஏன்னா எடுத்த உடனே ஒரு ஸ்திரீ வதம் பண்றதான்னு உள்ள ஒரு சங்கோச்சம். ஒரு அம்பை எடுத்து ராமர் சங்கல்பிச்சு இது நடக்கட்டும்னு பிரயோகம் பண்ணிவிட்டார்னா அந்த அம்பு அந்த காரியத்தை சாதிச்சுட்டு தான் ராமர்கிட்ட திரும்பி வரும். ஆனா ராமரோட பானத்துக்கு விசேஷ பிரபாவம், அது காரியத்தை சாதிக்கும், திருப்பி ராமர்கிட்டே வந்துவிடும். அதனாலதான் ஆஞ்சநேயர் சுந்தரகாண்டத்துல தன்னை அப்படிதான் நினைச்சுக்கிறார், நான் ராமசரம் போல. ராமசரம் எப்படி நேராக போகுமோ அதை போல் நேராக போவேன், எவ்வளோ வேகமாக போகுமோ வேகமாக போவேன், எப்படி காரியத்தை சாதிக்குமோ காரியத்தை சாதிப்பேன், திருப்பியும் எப்படி ராமரிடத்திலே திரும்பி வந்துவிடுமோ அதை போல் நான் ராமர்கிட்டையே திரும்பி வந்துவிடுவேன். தத்வத் கமிஷ்யாமி லங்காம் ராவண பாலிதாம் அப்படிங்கிற அதை போல் போயிட்டு வருவேன் நான் ராமசரம் போல. திருவிசைநல்லூருங்கிற ஒரு ஆச்சரியமான கிராமம். அதில் ரொம்ப ஒரு பெரிய மகான் இருந்தார், ராமபத்ர தீட்சிதர்னு பேர் இருக்கு. அவர் பல ஸ்தோத்திரங்கள் ராமர் மேல பண்ணியிருக்கார். அதுல ராம பானத்தின் மேல ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார், ராம சாபத்தின் மேல ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார். ராம பானஸ்தவம், ராம சாபஸ்தவம் இப்படின்னா பல ஸ்தோத்திரங்கள். ராமர் அம்பு மேல ஸ்தோத்திரம். அதனுடைய பிரபாவத்தை சொல்லி மாளுமா? இப்படி தாட்டகையை வதம் பண்ணலாமா வேண்டாமாங்கிற ஒரு சங்கோச்சத்துல பிரபு நின்று இருக்கிறதே விஸ்வாமித்திரர் சொல்றார், ராமா நீ யோசனை பண்ணாத. ஒரு ஊர்ல ஒரு புலி கொடுத்தோம், அந்த புலி ஆண் புலியா பெண் புலியான்னு யாராவது யோசனை பண்ணிட்டு இருப்பாள். அந்த புலி எப்படியா இருந்தாலும் எல்லாரையும் கபலீகரம் பண்ணிடும். லோகத்துக்கு க்ஷேமம் பண்ணணும்னு நினைக்கிறவன் இல்லையா, அதுவும் நீ ஒரு க்ஷத்ரியன் ராஜகுமாரன், உனக்கு லோகக்ஷேமார்த்த நீ காரியம் பண்ண வேண்டியவன், உனக்கு கர்த்தவியாது. இப்ப போய் ஆனா பெண்ணான்னு பார்த்துட்டு இருக்காது. இவள் பெண்ணே கிடையாது, பெண்ணுக்குரிய எந்த குணமும் இவள்கிட்ட கிடையாது. அப்பதானே இவளை நீ பெண்ணான்னு யோசனை பண்றதுக்கு. மார்தவம், காருண்யம் இல்லையா, இந்த மாதிரி குணங்கள்லாம் இருந்தால் அவளை பெண்ணுன்னு சொல்லலாம். இது பெண் ரூபத்தில் இருக்கிற பைசாச்சம். இவளை போய் நீ பெண்ணுன்னு யோஜனையே பண்ணப்படாது. இன்னொன்று சாதுர்வர்ணிய ஹிதார்த்தம் ஹி கர்த்தவியம் ராஜசூனுனா, நீ ஒரு ராஜா விட்டு பிள்ளை க்ஷத்ரியன், லோகஹிதார்த்தம் இந்த காரியத்தை நீ பண்ணித்தான் ஆகணும். நீ இதை ஸ்திரீவதம்னு நினைக்காதே, தைரியமா பண்ணுங்கிறார். உடனே ராமர் கை கூச்சுன்னு சொல்றார், பிதுர்வச்சன நிர்தேஷாத் பிதுர்வச்சன கௌரவாத் வச்சனோ கௌஷிகஸ்யேதி கர்த்தவ்யம் அபிஷங்கயாக. கம்பராமாயணத்தில் இன்னும் அழகு. கம்பராமாயணத்தில் கம்மன் சொல்றார், ராமர் விஸ்வாமித்திரரை பார்த்து சொல்றாராம். இவ்வளவு விஸ்வாமித்திரர் எக்ஸ்பிளைன் பண்றார் இல்லையா, விஸ்வாமித்திரரை பார்த்து ராமர் சொல்றார், என்னை பார்த்து நீங்க இவ்வளவு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அதர்மமான ஒரு காரியமா இருந்தா கூட, நீங்க சொல்ற காரியம் அதர்மமா இருந்தா கூட நீங்க சொல்றதுனாலேயே நான் அதை பண்ணணும். I have to have some implicit obedience. பெரியவா ஒரு காரியத்தை சொல்லிட்டா இது தர்மமா அதர்மமானு யோசனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவாவாயிலிருந்து கொடுத்தனா நீ அதை பண்ண வேண்டியது. அது வேதத்துக்கு மேல எனக்கு பிரமாணம் அப்படிங்கிறார். வேதத்துக்கு துல்லியமான பிரமாணம். உங்க வாக்குல இருந்து கொடுத்தோங்கிற ஒண்ணு போதும் எனக்கு. இவ்வளவு உங்களை பேச வச்சுட்டேனே எனக்கு க்ஷமிச்சுடுங்கோ. நீங்க சொன்ன உடனே நான் பண்ணியிருக்கணும், நான் இத்தனை யோசனை பண்ணியிருக்கவே விடாது. இன்னொன்று அப்பா அப்படிதான் சொல்லி அனுப்பிச்சிருக்கா, பிதுர்வச்சன நிர்தேசாது பிதுர்வச்சன கௌரவாது வச்சனம் கௌஷிகஸ்யேதி கர்த்தவ்யம். கௌஷிகர் ஒரு வார்த்தை சொல்லிட்டா அப்புறம் நம்ம என்ன அதை விசாரம் பண்றது, இது தர்மமா அதர்மமானு பெரியவா சொல்லிட்டா பண்ண வேண்டியதுதான். வேத துல்லியமா அதை நினைக்கணும் அப்படிங்கிறார் அந்த இடத்துல. கம்பராமாயணமே ரொம்ப அழகு. கம்பராமாயணத்துல அப்படிதான் சொல்லிட்டு வர, வேதம் என கொள்வேன் அப்படிங்கிறார். அடுத்தது ஒரு அம்பு தான், ஒகமாட்ட ஒகபான ஒகதார விரதையுடைங்கிறார். ஒரு அம்பு, ஒரு சொல், ஒரு இல்னா மனைவின்னு அர்த்தம். ஒரு தாரம் தான், ஒரு சொல் தான், ஒரு அம்பு தான். ஒரு அம்பை எடுத்து அப்புறம் சங்கல்பிச்சு அந்த அம்பை விட்டு அப்புறம் அந்த அம்பு வீணா போய் எடுத்து கிடையவே கிடையாது, எக்காலத்திலையும் கிடையாது. ராம பாண த்ராண சூர்ய ராம பாண த்ராண சூர்ய மணி பொகடு
பாணத்தோட திராணத்தை, ராம பாணத்தோட சௌரியத்தை ஏமணி புகழுதுரா. நான் என்னன்னு சொல்லுவேன். ராமர் பக்த பரிபாலனம் பண்றார், துஷ்ட நிகிரகம் பண்றார்னா ராம பானமே பண்றதேங்கிறார். திராணம்னா காப்பாத்துறது, சௌரியம்னா துஷ்டால நிகிரகம் பண்றது இல்லையா. பரிபாலனம் நிகிரகம்ங்கிற ரெண்டையும் ராமர் தான் பண்ணுவாருங்கிறதுல ராம பானமே பண்ணும். ராம பாண திராண ಶೌರ್ಯ ಮೇಮನಿ பொகடுதுர ஓ மனச. ஒரு பானத்தை எடுத்தார், இந்த தாட்டக மடியட்டும்னு சங்கல்பிச்சு விட்டார். சொல் ஒக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல். கம்பராமாயணம். அல்லொக்கும் நிறத்தினாள் மேல் விடுத்தலும் வைரக்குன்ற கல்லொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கழன்று புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று. சொல்வக்கும் கடிய வேக சுடுசரம். அந்த சரம் எந்த வேகத்துல போச்சுன்னு கம்பர் சொல்றாரு. சொல்வக்கும் கடிய வேக. இப்ப நான் ஒரு வார்த்தை பேசுறேன், உங்க காதுல எந்த வேகத்துல இருந்து விழருது? அந்த வேகத்துல. நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு புரியும் அப்படின்னுட்டா நான் முதல்ல பிரவச்சனம் முடிச்சுட்டு கிளம்பணும். நீங்க ஒரு 1 மணி நேரம் அப்படியே உட்காந்துட்டு ஓ அப்படியா அப்படின்னு பின்னாடி வரணும். அப்படி இல்லையே. வாக்கும் அர்த்தமும் அப்படியே தான். வாக்கு சொன்ன வேகத்துல அர்த்தம் இல்லையா. சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம். அந்த வேகத்துல சுடுசரம். விடுத்தல் யார்? விடுத்தது யாருன்னா கரிய செம்மல். அவளை சொல்றதே அல்வொக்குங்கிறார் கம்பனுடைய அழகுது. இதுவும் கருப்பு அதுவும் கருப்பு, ஆனா வித்தியாசம் இருக்கு. இது எப்படின்னா அந்த கருப்பு இருக்கே, அவளோட கருப்பு இருட்டு மாதிரி இருக்கிற கருப்பு. ராத்திரி இந்த கும் இருட்டு இருக்குமே, அல்வொக்கும் நிறத்தினாள். ஆனா இவரை சொல்றதே கரிய செம்மல். இது எப்படி இருக்கும்னா மேகத்தை போல இருக்கிற கருப்பு, அது இருட்ட போல இருக்கிற கருப்பு. வித்தியாசம் இருக்கும் இல்லையோ. மேகம் கொட்டும், அதனாலதான் செம்மல். செம்மல்னா வாரி வழங்குறவன் அர்த்தம். அதனாலதான் ஆழிமழை கண்ணான்னு பாடுறா இல்லையா. மேகத்தை போல வருஷிக்கிறவர். அதனால கார்மேக வண்ணான்னு சொல்லுவோமே, அதை போன்ற ஒரு சியாமல வர்ணம் இவளுடையது. அல்வொக்கும் நிறத்தினாள் மேல் விடுத்தலும் வைர குன்ற கல்வொக்கும் நெஞ்சில். அவளுடைய நெஞ்சு எப்படி இருந்ததுன்னா ஒரு வைரக்குன்று மாதிரி இருந்ததுதான், பொழக்கவே முடியாதது. வைரக்குன்ற கல்லொக்கும் நெஞ்சில் தங்காது. அதை பேதிச்சுண்டு அந்த பானம் முதுகு வழியா பிதுங்கி கொடுத்தோம். அப்புறம் கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே. கம்பன மாதிரி யாரு பேச முடியும்? அந்த ராமநாமானும் தங்க வேண்டாமா? ராம பானத்துல ராம நாமம் இருக்கும். கடைசி வரைக்கும் ராம பக்தி பண்ணலை, ராமாயணம் படிக்கலை, ராமநாமா சொல்லலை, ராமச்சரணத்தில் விழலைன்னா பிரபு ஒரு உபாயம் வச்சுருக்கார். இவன் மேலே ராமபானத்தை போட்டாவது அந்த ராமநாமம் இவன் பிராணப்பிரயாண சமயத்தில் இவன் ஹிருதயத்தில் தங்கட்டும்னு வச்சுருந்தார். இவள் விஷயத்தில் அதுவும் ஃபெயிலியராக போயிடுச்சு. டாக்டர்லாம் கைவிட்ட கேசும்பாடு. அதை போல கல்வொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புல்லர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றேன்றே. ஒரு அஷாடை உட்காத்தி வச்சுட்டு ராத்திரி முழுக்க பிரம்மசூத்திர பாஷ்யம் சொன்னான். காலமுறை எழுந்துக்கிறதே ஜீவன் முக்தனா எழுந்துருவேன். என்ன காஃபின்னு தான் எழுந்துப்பான். புரியறத? ஏன்னா இந்த வழியா வாங்குறதே சௌரியமா இந்த வழியா விடுறதுக்கு தான். அதை போல ஒரு அசட்டுக்கு பண்ற உபதேசத்தை போல இவன் சித்தத்துல தங்காதபடி அந்த நாமமும் கழன்று அப்புறம் போயிட்டு கல்லா புல்லருக்கு நல்லோர் சொன்ன பொருள். என்ன ஓமை, என்ன ஓமை! வாக்குக்கு துல்லியமா அந்த சரத்தை சொன்னதுனால, சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம்னு சொன்னதுனால ஓமை காண்பிக்கிறத கூட கல்லா புல்லருக்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே. அந்த வேகத்துல வாக்கு போறது, ஆனா அந்த காது வழியா வந்து விடுறதே. அதை போல இவளுக்கு முதுகு வழியா பிதுங்கி வந்துடுச்சு. உடனே தேவதுந்துபி முழங்கித்து தேவாலாம் புஷ்ப வருஷம் பண்ணினா விஜயராகவனா 12 வயசுல. அபரிமிதமான பிரபாவம். அபரிமிதம்னு நமக்கு தோன்றது, ஏன்னா நம்ம புத்திக்கு புலப்படலை. நம்ம பார்த்து 12 வயசு குழந்தை ஈர்க்குச்சியை எடுத்து இல்லையா தொடப்ப குச்சியில் வேணா வெளில பண்ணி இப்படி விட்டுன்னு இருப்பான். நம்ம பார்த்து 12 வயசு குழந்தை. இது என்ன பிரபாவம்? இது என்ன பிரபாவம்? இது புத்திக்கு புரியுமா? அது இதுதான் வாசம கோச்சரமே மனசா
நிர்குணம்னா புரியாது, சகுணம்னா புரிஞ்சு விடுமா? புரியணுமே. உனக்கு இது என்ன புரியும்? அது கையை குவிக்க வேண்டியது. தாட்டகா சம்ஹாரம் ஆச்சு. உடனே இந்த இடத்துல விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணாவை உட்காத்தி வச்சுட்டு, ஏன்னா பெரியவாளுக்கு ரொம்ப உகப்பு வந்து கொடுத்தோன்னா அவள் என்ன பண்ணுவான்னா தங்கிட்டக்க இருக்கிற ஏதாவது அபூர்வமான ஒன்று கொடுத்துடுவா. ஒரு சில பேர் ஜபமாலையை கொடுப்பா, தன்னுடைய உபாசனா மூர்த்தியை கொடுப்பா, தான் ரொம்ப பிராணனா வச்சுருக்கிற மந்திரத்தை உபதேசம் பண்ணுவா. ரொம்ப பெரியவா இப்படித்தான் பண்ணுவா. விஸ்வாமித்திரர் பல மந்திரங்களை ஜபம் பண்ணி வச்சுருக்கார். பல அஸ்திர சஸ்திரங்கள் அவருக்கு தெரியும். ராமலக்ஷ்மணாவை உட்காத்தி வச்சுட்டு ஒரு மந்திரமாக உபதேசம் பண்ணுறார். அந்தந்த மந்திரத்தை வாங்கி அங்கன்யாச கரன்யாசத்தோட ரொம்ப விதிவத்தாக அந்த மந்திரத்தை விஸ்வாமித்திரர் சொல்ல ராமர் வாங்கி சொன்னால், இந்த மந்திரத்தை விஸ்வாமித்திரர் சித்தி பண்ணுறதுக்கு அவர் பல காலம் ஆச்சு. ஏன்னா ஒரு மந்திரமும் அக்ஷரத்துக்கு லட்சம் கோடி ஜபம் பண்ணணும், புரஸ்சரணம் பண்ணணும். அப்போ தான் அந்த மந்திரத்துக்கு உண்டான தேவதை பிரத்யட்சமாகும். மந்திரத்துக்கு உண்டான தேவதை பிரத்யட்சமானாத்தான் அந்த மந்திரம் சித்தி ஆகிருக்குன்னு அர்த்தம். அந்த தேவதைகள் எப்படி வரும்னா அபயங்காண்பிச்சுண்டு வரும். ஆனால் ராமர் ஒரு தடவை இந்த மந்திரத்தை வாங்கி சொன்ன உடனே அந்த தேவதைகள்லாம் பிரத்யட்சமானது. எப்படி வருதுன்னா அஞ்சலிபத்தமாக கையை வச்சுட்டு வருது. இமே ஸ்ம பரமோதாரா கிங்கர ராகவ, நாங்கள்லாம் உன்னுடைய கிங்கரர்கள். கிங்கரர்கள்னா நான் என்ன பண்ணணும்னு கேட்டு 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 ஒரு எஜமானன் கிட்ட அவனுடைய ஆக்ஞையை வாங்கிட்டு பண்றவனுக்கு கிங்கரம்னு பேர். கிங்கரோமின்னு கேட்கறவனுக்கு தான் கிங்கரன்னு பேர். நான் என்ன பண்ணணும் எஜமானன் ஆக்ஞை பண்ணணும் அப்படின்னு கேட்டு அந்த ஆக்ஞையை வாங்கி பண்றவாளுக்கு கிங்கராள்னு பேர். இதுகள்லாம் என்ன சொல்லிட்டு வருது? நீ இட்ட வேலையை பண்றதுக்கு காத்துன்னு இருக்கோம், நாங்கள்லாம் உன்னுடைய கிங்கராள், நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுன்னு வருது. ஏன்னா அதுகளுக்கு தெரியறது தங்களுக்கும் ஆதாரபூதனா இருக்கிறவன் இங்க நம்மளை அழைக்கிறான். அதுகளுக்கெல்லாம் பரம சந்தோஷம். ஏன்னா நம்மளாமும் எவனுடைய அதிஷ்டானத்துல பிரகாசிக்கிறோமோ அந்த பிரபு நம்மளை கூப்பிடுறானே அப்படிங்கிற ஆனந்தம் அதுகளுக்கு. அவளுக்கெல்லாமும் ஆதாரமா இருக்கிற பரமாத்மா தன்னை கூப்பிடுறாரே. என்ன பண்ணணும்னு கேட்டு வருது. பீஷாஸ்மாத் வாதப்பவதே பீஷாதேதி சூர்யா, வேதம் சொல்றது. அவனுக்கு பயந்துண்டு காத்து வீசுறது, அவனுக்கு பயந்துண்டு மழை கொட்டுறது இல்லையா? மிருத்யுர்தாவதி பஞ்சமயிதி, காலனே அவனுக்கு பயந்துண்டு அவன் கண்ணில் படாம ஓடின்னு இருக்கான் காலனே. புரியறதா? அதனால இதுகள்லாம் அப்படி கை குவிச்சுட்டு கேட்கறதே பிரபு சொன்னார், உங்களெல்லாம் எனக்குள்ள ஆவாகனம் பண்ணிக்கிறேன், எப்போ வேணுமோ கூப்பிடுறேன், அப்போ வாங்கும். ஆனால் கடைசி பரியந்தம் தன்னுடைய அவதார வைபவத்தை தன் நிஜபராக்கிரமத்தால் ஸ்தாபிக்கிறாரே தவிர எந்த சகாயத்தையோ யாருக்கிட்டையோ நாடி தன்னுடைய காரியத்தை சாதிச்சுக்கல. தன்னுடைய சத்தியபராக்கிரமத்தால் நிஜபராக்கிரமத்தால் தன் அவதார வைபவங்களை ஸ்தாபிக்கிறது தான் அழகு. இந்த தேவதைகளெல்லாம் தனக்குள்ள ஆவாகனம் பண்ணிட்டார். அப்படின்னா இதுல இருந்து என்ன தெரியறதுன்னா சமஸ்த மந்திரங்களுடைய சாநித்தியமும் ராமநாமத்துக்குள்ள இருக்குன்னு தெரியுது. ஏன்னா ராமர் வேற, ராமநாமா வேற இல்லை. இத்தனை தேவதைகளையும் தனக்குள்ள ஆவாகனம் பண்ணிட்டார் ராமர்னா என்ன அர்த்தம்னா ராம மந்திரத்துக்குள்ள சர்வ மந்திர சாநித்தியமும் இருக்குன்னு அர்த்தம். ஆமந்திர ஈமந்திர மெச்சி கேடபேட, ஆமந்திர ஈமந்திர மெச்சி கேடபேட, ராம மந்திர ஜபிசோ மனுஜ, ராம மந்திர ஜபிசோ மனுஜ, ராம மந்திர ಜಪಿಸೋಗೆ ಮನುಜ, ರಾಮ ಮಂತ್ರವ ಜಪಿಸೋ. ಸಕಲ ವೇದಗಳಿಗೆ ಸರವೆ ನಿಪ ಮಂತ್ರ, ಮುಕುತಿ ಮಾರ್ಗಗೆ ಇದೇ ಮೂಲ ಮಂತ್ರ. ಬಕುತಿ ರಸಗೆ ಮುಮೆ ಬಟ್ಟೆ ತೋರುವ ಮಂತ್ರ, ಸುಖ ನಿಧಿ ಪುರದರ ವಿಠಲನ ಮಗ ಮಂತ್ರ. ರಾಮ ಮಂತ್ರವ ಜಪಿಸೋಗೆ ಮನೋಜ, ರಾಮ ಮಂತ್ರವ ಜಪಿಸೋ ಮನುಜ. ಸೋಮಶೇಖರ ತನ್ನ ಸದಿಗೆ ಹೇಳಿದ ಮಂತ್ರ. ಚಂದ್ರಶೇಖರನೇ பரமேஸ்வரனே கல்யாணம் பண்ணிட்டு வந்த அன்னைக்கு ராத்திரி, பிரதம ராத்திரி பார்வதிக்கு இந்த மந்திரத்தை தான் உபதேசம் பண்ணினார். சகல வேதங்களுக்கே சாரவான மந்திரம், முகுத்திக்கே இதுவே மூல மந்திரம் அப்படின்னு. உனக்கு முக்தி வேணும்னா இதுதான் மூல மந்திரம். பேசாம ராமநாமத்தை ஜபம் பண்ணிட்டு இருந்தா
அதுவே சர்வ வாசனைகளையும் அழிச்சிடும். அதுவே சர்வ அந்தராயங்களை எல்லாம் போக்கிடும். அதுவே சமஸ்த தாபங்களை போக்கிடும். அதுவே கொண்டு நம்ம சித்தத்தை பிரம்மத்தில் ஒடுக்கிடும். ஆச்சரியமான விஷயம் இல்லையா? அதை இங்கே சொல்லிட்டு வர சித்தாசிரமத்துக்கு வந்துட்டா. சித்தாசிரமத்தில் யஜ்யசாலையில் சங்கல்பிச்சண்டி வாழலாம் உட்காந்துட்டா. ராமரை பொறுப்பை கொடுத்துட்டார் விஸ்வாமித்திரர். நீ பார்த்துக்க வேண்டியது உன் பொறுப்பு, நான் யஜ்யத்தில் உட்காந்துட போகிறேன் அப்படின்னு. ரித்விக்குகள்லாம் வந்துட்டா. யஜ்யம் ஆரம்பிச்சு கொடுத்து ராமர் என்ன பண்ணுறார்? ஆசிரமத்தை சுற்றி சுற்றி வரார். ஏன்னா எந்த பக்கத்தில் இருந்து வேணாலும் ராட்சசன் வருவான். லக்ஷ்மண சுவாமியை வாசல்ல நிற்க வச்சிருக்கார். ஒரு கவி அழகா சொன்னார், இது எப்படி இருக்கு அப்படின்னா, மேலிமையும் கீழிமையும் சேர்ந்துட்டு உள்ள இருக்கிற கருவிழியை காப்பாற்றுற மாதிரி இருக்கு ராமலக்ஷ்மணால் இந்த யஜ்யத்தை காப்பாத்துறது. ஏன்னா இந்த கருவிழி இருக்கு இல்லையா, அதுதான் யஜ்ய குண்டம். புருவத்தில் இருக்கக்கூடிய கேசங்கள் உண்டே, அதுதான் யஜ்ய குண்டத்தை சுற்றி போடப்பட்டிருக்கிற புரஸ்சரண தர்ப. மேலிமை இருக்கே, இதுதான் ராமர். கீழிமை இருக்கே, இதுதான் லக்ஷ்மண சுவாமி. கீழிமை அப்படியே தான் இருக்கும். மேலிமை கீழிமையை தொட்டுட்டு போகும். அதை போல ராமர் என்ன பண்ணுவார்? ஒரு பிரதட்சணம் பண்ணுவார். அப்படி வந்து லக்ஷ்மணனை பார்த்து லக்ஷ்மணா ஜாக்கிரதை அப்படின்பார். திருப்பி ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு வருவார், லக்ஷ்மணா ஜாக்கிரதை. இது எப்படி இருக்குன்னா, மேலுமே கீழமையை தொடர்றது போல இருக்கு. இது ரெண்டும் சேர்ந்து உள்ள இருக்கிற கருவழியை காப்பாற்றுறது போல யஜ்யத்தை பிரபு சம்ரட்சிக்கிறார். யஜ்யத்துக்கு பிரயோஜனம் வந்து யஜ்யத்தை நடத்தி கொடுக்கறது. நேத்தியே நம்ம சொன்னோமே, இதுதான் யஜ்யத்துக்கு பிரயோஜனம். யஜ்யத்துக்கு பிரயோஜனம் யஜ்யத்துக்கு பலதாதாவா இருக்கிற ஈஸ்வர பிரதிபத்தி ஏற்படுறது தான். யஜ்யம்னா 4 சாமக்கிரிய அக்னியில் ஆகுதி கொடுக்கறதுன்னு நினைச்சுக்கப்படாது. இருக்கிறதுலே பெரிய யஜ்யம் எதுன்னா சித்தத்தை ஆத்மால ஆகுதி கொடுக்கறது தான். அது நடக்கணும். ஆத்மாராமன் இடத்துல சித்தத்தை ஆகுதி கொடுக்கணும். இங்க அதுதான் நடக்கிறது. இது ஏதோ காமிய யஜ்யம் நினைச்சுட்டு இருக்கோம். அது காமிய யஜ்யமே இல்லை. ராமன் இடத்துல சித்தத்தை பறிகொடுத்து இல்லையா அந்த ராமன் இப்படி யஜ்யத்தை சம்ரட்சிக்கிற அழகை பார்த்துண்டு அதை தியானம் பண்ணிட்டே பண்ற யஜ்யமா இருக்கிறதுனால இது ஞான யஜ்யமாவும் ஆயிடுச்சு. யஜ்யாதுலு சுகமனுவரே சமம் அக்யாதுலு கலரே ஓ மனச சுஞான தரித்ர பரபருலே சுருச்சி துல ஜீவாத்மஹிம் சகல யஜ்யாதுலு சுகமனு சமம் அக்யாதுலு கலரே ஓ மனச யஜ்யாதுலு. யஜ்யாதுலு சுகமனுவாரிக்கு சமம் அக்யாதுலு கலரே. இது ஏன் மெனக்கெட்டு இன்னைக்கு இவ்வளோ பெருசா பிரஸ்தாபிச்சு சொல்றேன்னா, தீட்சிதர் வந்து உட்காந்துருக்காரு இங்க. இந்த கீர்த்தனைக்கு அர்த்தம் ஏன்னா இத்தனை யஜ்யம் பண்ணதுக்கு பிரயோஜனம் என்னன்னா, ஈஸ்வர பிரதிபத்தி இல்லையா. அப்படி மாஞ்சு ராமாயணமும் பாகவதமும் லோகம் முழுக்க போய் சொல்லிட்டு இருக்கு. யஜ்யம்ங்கிறது ஈஸ்வரார்ப்பணமாக பண்ணப்பட்டா அது இப்படி அத்தியாத்ம மார்க்கத்தில் ஒருத்தரை கொண்டு விட்டுடும். அத்தியாத்ம மார்க்கத்தில் ஒருத்தருக்கு ஏற்படுற நிஷ்டை தான் இந்த கர்மாக்களை நீ ஒழுங்காக அனுஷ்டிச்சிருக்கேங்கிறதுக்கு பிரமாணம் அப்படிங்கிறதுக்கு பிரத்யட்சமாக உட்காந்துருக்காங்க. ஸ்ரீ வல்லபாச்சாரியாள்னு ஒரு பெரியவா இருக்கா தெரியுமா? பாகவதத்துக்கு பாஷ்யம் பண்ணியிருக்காரு அவர். சுபோதினின்னு பேர் இந்த பாஷ்யத்துக்கு. அவ பரம்பரையே சோமயாகம் பண்ணின பரம்பரை. அவ பரம்பரையில 108 சோமயாகம் எப்போ பூர்த்தி ஆறதோ அப்போ ஒரு மகாத்மா அவதாரம் பண்ணுவர் அப்படிங்கிறது அந்த பரம்பரையில செவி வழி செய்தியா வந்துட்டே இருக்கு. பெரியவாள்லாம் வதந்தியா சொல்லிட்டே வரா. நம்ம குடும்பத்தில் ஒரு மகாத்மா வரப்போறார், நம்ம குடும்பத்தில் ஒரு மகாத்மா வரப்போறார். 108 சோமயாகம் எப்போ பூர்த்தி ஆறும்? 108வது சோமயாகம் வல்லபருடைய அப்பா தான் பண்ணினார். அவர் சோமயாஜி ஸ்ரீ வல்லபாச்சாரியால் அவதாரம் பண்ணுறார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியறதுன்னா, 108 சோமயாகம் பண்ணினா பாகவதம் சொல்றதுக்கு ஒரு குழந்தை பிறக்கும்னு தெரியறது. இதுதான் பிரயோஜனம் யஜ்யத்துக்கு. அல்ப புண்ணியத்தை உத்தேசிச்சு யஜ்யம் பண்ணினா அது ஸ்வர்க்கத்தில் போய் உட்காந்துருக்கணும். அதில் வேற பாகவதம் சொல்றது யஜ்யத்தில் பசுக்களை பலி கொடுக்கணும்னு இருக்கு. புரஞ்சனோபாக்கியானத்தில் நாரதர் சொல்ற, அவ அப்பா புரஞ்சனன் அது பிரச்சேதசர்களுக்கு அப்பா பிராச்சீன பரிஹிசுன்னு பேர் இருக்கு. அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு யஜ்யம் முடிஞ்ச உடனே அடுத்த யஜ்யத்துக்கு சங்கல்பிச்சுட்டு கிழக்கு முகமாக தர்பையை போட்டுன்னு உட்காந்துடுவார். பர்ஹிஹின்னு தர்பைக்கு பேர் இல்லையா. பிராச்சி திக்க நோக்கி திருப்பி கிழக்க முகமாக தர்பையை போட்டுன்னு மட்டும் உட்காந்து கர்மாவையே பண்ணிட்டு இருந்தாரே தவிர அவருக்கு ஈஸ்வர சரணத்தில் எதுவும் பக்தி ஏற்படலை. வரட்டு கர்மட்டராக இருக்கார். நாரதர் வந்து புரஞ்சனோபாக்கியானம்ங்கிற ஒரு சரித்திரத்தை சொல்லி தத்துவத்தை உபதேசம் பண்ணி அவர் சித்தத்தை பக்தியில் திருப்பி விடுறாருன்னு சரித்திரம்.
அதில் நாரதர் சொல்கிறார், இந்த யஜ்யத்துக்கு எந்தெந்த பசுக்களை எந்தெந்த ஆட்டை பலி கொடுத்தையோ நீ, அதுகள்லாமும் சொர்க்கத்துக்கு போயிடுத்து. ஆனால் தங்க கொம்பு வச்சுட்டு நீ வந்தால் உன்னை குத்துறதுக்கு காத்துன்னு இருக்கு அப்படிங்கிற, ரிட்டாலியேட் பண்ணுறதுக்கு காத்துன்னு இருக்கு. இங்கே சாதாரண கொம்பு தானே, அங்கே கூர்தீட்டின தங்க கொம்பு வந்துடுச்சு. விளையாட்டுக்கு சொல்கிறது, ஒரு அர்த்தவாதமாக சொல்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஈஸ்வர பிரதிபத்தி ஏற்படலைன்னா யஜ்யத்துக்கு என்னதான் பிரயோஜனம்? அதைத்தான் தியாகராஜர் சொல்றார், யஜ்ஞாதுலு சுகமனுவாரிக்கு சமம் அஜ்ஞாதுலு கலரே. யஜ்யமே சௌக்கியம், யஜ்யமே சௌக்கியம்னு கர்மாவை மட்டும் பண்ணிட்டு இருக்காத. சூத பௌராணிகரை பார்த்து பாகவதத்தில் சௌனகாதிரிஷிகள்லாம் சொல்றா, ஒரு கால இப்போ நீங்கள் வந்து இந்த யஜ்ய சந்தர்ப்பத்தில் இந்த யஜ்ய சதஸில் வந்து நீங்கள் பாகவதம் சொல்லாமல் போயிருந்தா இந்த யஜ்யத்தில் நாங்கள் கண்டிருக்கிற பலன் என்னவா இருக்கும்னா, யஜ்ய புகையில் கருகி போயிருப்போம், கருத்து போயிருப்போம். தூம்ராத்மனா அப்படிங்கிறார். நல்ல வேளையா நீங்கள் வந்து பாகவதம் சொன்னேன், இதுதான் யஜ்யத்துக்கு பிரயோஜனம். சுஞான தரித்திர பருபருல ஒரு கால இந்த யஜ்யத்துக்கு பிரயோஜனம் வாசுதேவ சரணத்தில் ஏற்படுற பிரதிபத்தி தான் உனக்கு தெரியாமல் போயிடுத்துனா இவனுக்கு சுஞான தாரித்யம் இருக்குன்னு. சுஞான தரித்திர பரம்பருல சுருச்சித்துல ஜீவாத்ம ஹிம்சகல. கடைசியில் யஜ்யத்துக்கு நீ கண்டிருக்கிற பிரயோஜனம் ஒரு ஜீவனை ஹிம்சை பண்ணினானா தான் இருக்கும். இது இல்லை யஜ்யத்துக்கு பிரயோஜனம். இந்த யஜ்யம் உன்னை ஞான யஜ்யத்தில் கொண்டு விடணும். சமஸ்த கரணங்களையும் இந்திரியங்களையும், ஏன் இந்த ஜீவோபாதியையே உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவில் ஆகுதி கொடுக்கறது தான் பெரிய யஜ்யம். அந்த யஜ்யம் நடக்கணும். அதுதான் இப்போ கதாரூபத்தில் நடந்துட்டு இருக்கு. இப்போ கதாசிரவண கீர்த்தனம் பண்ணுறோமே, அப்போ நம்மளறியாமல் ஒரு யஜ்யம் நடக்குது. அதனால தான் ஞான யஜ்யம்னு இதுக்கு பேர். ஏன்னா நம்மளறியாமல் நம்ம சித்தம் பகவான்கிட்ட ஒடுங்கிறது. இது ஒரு ஆகுதி. எப்பப்பெல்லாம் சித்தத்தை ஒடுக்குறோமோ அது ஒரு ஆகுதி. அதைத்தான் இங்கே சொல்லிட்டு வந்தார். அதுதான் நடக்கிறது. இங்கே யஜ்யம் பண்ணிட்டு இருக்காளே தவிர இவ சித்தமெல்லாம் ராமன் கிட்டேயே தான் இருக்கு. அப்போ என்ன எடுத்துன்னா, எப்படி பாகவதத்தில் நாபி மகாராஜா ஒரு யஜ்யம் பண்ணுறார். நாபி மகாராஜாவுக்கு யஜ்யம் பண்ணி வைக்கக்கூடிய ரித்விக்குகள்லாம் அந்த யஜ்யம் பண்ணுறதே, அந்த யஜ்யத்தில் இந்திரா யஸ்வாஹா வருணா யஸ்வாஹான்னு ஆகுதி கொடுக்கறதே அவளுக்கு அவள் அறியாத ஒரு வாசுதேவ தியானம் ஏற்படுறது. என்ன எடுத்துனா, யஜ்ய குண்டத்தில் பகவான் ஆவிர்வாவம் ஆயிட்டான். ஒரு காமியார்த்த யஜ்யம், புத்திரகாமேஷ்டிங்கிற காமியார்த்த யஜ்யம். ஆனால் சித்தத்தை பகவன்மயமாக வச்சுட்டு அந்த யஜ்யத்தை பண்ணினா அந்த தியான பலத்தால் பகவான் அங்கே ஆவிர்வாவம் ஆயிட்டான். அந்த இடத்து பகவானே ரிஷபதேவரா அவதாரம் பண்ணுறான்னு பின்னாடி சரித்திரம். ரொம்ப ஆச்சரியம். மாரீச சுபாகுலாம் ஆகாசத்தில் வந்து நிற்கிறா. ராமர் பார்த்தா, லக்ஷ்மணா ஜாக்கிரதை, அவனை விடாதே, இவனை விடாதே. ரெண்டு பேருமா சரமாரியான அம்புகளை போடுறா. பிரதி அம்புக்கு ஒரு ஒரு ராட்சசன் பலியாரான் நிர்மூலம் பண்றா ஆகாசத்தை. கடைசியில் சுபாகுவை ஒரு ஆக்னேயாஸ்திரம் போட்டு சுபாகுவை வதம் பண்ணினா, மாரீச்சனை ஒரு மானவாஸ்திரம் போட்டு சமுத்திரத்துக்கு அந்தண்ட தள்ளிவிட்டா. அன்னைக்கு போய் விழுந்தவன் தான். அப்புறம் அன்னைக்கு தான் வரான் வெளியில, மானாவரத்தை தான் வெளியில வரான். 12 வயசுக்கு ராம பராக்கிரமத்தை பார்த்து பிரமிச்சு போயிட்டான். ஆனால் ஒரு ஆச்சரியம், இவ்வளவு பிரபாவங்களை விஸ்வாமித்திரர் பார்த்துட்டே இருக்கார். அவரே மகா பிரபாவசாலி. ஆனால் இந்த பிரபாவம்லாம் அவருக்கு ஒன்றுமே பொருட்டாவே தெரியலையாம். தியாகராஜர் சொல்றார், இந்த பிரபாவம்லாம் ஒன்றும் பொருட்டா தெரியல. அவன் பண்ணாமல் யார் பண்ண போறா, அவன் யாருன்னு இவருக்கு தெரியும். ஆனால் அந்த மாரீச்சனை இப்படி பார்க்குறதும் சுபாகுவை இப்படி பார்க்குறதும், இந்த ராட்சசன் வந்திருக்கானா அந்த ராட்சசன் வந்திருக்கான, தலையை இப்படி திருப்பி அப்படி திருப்பி பார்த்து பார்த்து அம்புகளை விடுற சமயத்தில் அந்த கேசபாரம் வந்து அந்த முகத்தில் பட்டுட்டு போகிற அழகு, அதை சொல்லி தானே கேட்டார். காக்கபக்ஷதரம் வீரம் ஜேஷ்டம்மே தாதுமர்கசி. இந்த பாடசாலை குழந்தைகள்லாம் கண்ணு குடுமின்னு ஒன்று வச்சுன்னு இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு முழங்காலுக்கு வேஷ்டியை கட்டிட்டு இடுப்பில் துண்டை கட்டிட்டு சாயங்காலம் இப்படி நம்ம பாடசாலைக்கு போனோம்னா அது சமிதாதானம் பண்ணிவிட்டு இந்த கருப்பு போட்டு வச்சுட்டு வந்து மாமா அப்படின்னு வந்து நிற்கும். ஒன்றும் லட்டுவாக இருக்கும். அந்த குடுமியை வச்சுட்டு இருக்கிற ஒரு அழகும், அதுவும் அப்போ தான் குடுமி போட்டுன்னு இருக்குமா, அதுகளில் 2 அந்த குடுமியில் எல்லா முடியும் போயிடாது, 2 3 இப்படி தொங்கின்னு இருக்கும் வேற. அந்த பிராயத்தில் அதுகள் அப்படி பார்த்தா எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த அந்த பாத்திரத்தை தூக்கிட்டு பஞ்சபாத்திரத்தை தூக்கிட்டு இப்படி எப்படி ஓடின்னு இருக்கும். அதில் வேஷ்டிலாம் வேற அவிழ்ந்து வேற வரும். அதுகளுக்கு அது ஒரு பெரிய பையன் வந்து வாடா அப்படின்னு கட்டி வேற விடுவோம். இதெல்லாம் பார்த்தாலே ஆனந்தமாக இருக்கும். விஸ்வாமித்திரருக்கு இதெல்லாம் ராமர்கிட்ட பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? நம்ம சாதாரண ஒரு குழந்தைய பார்த்தாலே அப்படி இருக்கும்னா, அந்த கண்ணு குடுமி வச்சுட்டு அதில் வேற 2 3 கேசம் உள்ளே போகாமல் அப்படி வந்து முகத்தில் பட்டுட்டு போகிறது, அதை வந்து இப்படியுமா அம்புகளை போடுறத எப்பேற்பட்ட பராக்கிரமம். அந்த பராக்கிரமத்தை பார்க்கல, அந்த கேசம் வந்து அந்த முகத்தில் பட்டுட்டு போகிற அழகு இல்லையா? இதைத்தான் பீஷ்ம ஸ்துதியில் பீஷ்மர் சொல்கிறார்.
அலககுலாவிருதானனாப்ஜம் விஜயசகே ரத்திரஸ்துமே அனவத்யா. அந்த அலகபாரம் முகத்தில் பட்டுட்டு போகிற அழக, இவர் ஒரு யோகீஸ்வரர், அவர் ஒரு யோகீஸ்வரர், சரீரம் வேற ஆத்மா வேறேன்னு இருக்கிற ஞானிகள். அப்பேற்பட்டவா இந்த லாவண்யத்தை பார்த்து மோகிக்கிறானா, இது அப்ராகிருதமான லாவண்யம். அலகலல்லலடககனி அலகலல்லலடககனி அரமுனி எடுமோகேடோ அலகலல்லலடககனி அரமுனி எடுமோகேடோ அலகலல்லடககனி அரமுனி எடுமோகேடோ அலகலல்லடககனி ಚಲುವು ವೀರ ಕನುಮಾರೀಚು ಚಲುವು ವೀರ ಕನುಮಾರೀಚು ನಿಮಲ ಮರುಚು ಚಲುವು ವೀರ ಕನುಮಾರೀಚು ನಿಮಲ ಮರುಚು ಅಲಕಲಲ್ಲಡಗಗನಿ ஏனோ அலகலல்லடககனி చలువు మీరగను మారీచుని మదమనుచు వేళ అలకలల్లల. அலகம்னா கேசபாரம். அப்பேற்பட்ட மாரிச்ச சுபாகுவோடைய மதத்தை அடக்கக்கூடிய சமயத்தில் கூட விஸ்வாமித்திரர் அந்த கேசம் எப்படி பட்டுட்டு போகிறது அப்படிங்கிறத பார்க்கிறாராம். ஆறான் முனி எட்டு பொங்கேனோம். இந்த பதத்தை பற்றி அந்த இடத்துல எப்படி சந்தோஷப்பட்டார்னு சொல்லலை, எப்படி மகிழ்ச்சியுற்றார்னு சொல்லலை, எப்படி பொங்கினார். அந்த சித்தம் பொங்கறதாம், இட் எப்ஸ் அவுட் அப்படிம்பாளே, அது போல ஹிருதயம் பொங்கறது. சீதை பறி கொடுத்தாங்கிறது விஷயம் இல்லை, விஸ்வாமித்ராதிகள்லாம் சித்தத்தை பறி கொடுக்குறார். தண்டகாரண்யத்துக்குள்ள பின்னாடி பிரவேசிக்க போறார். தண்டகாரண்ய ரிஷிகள்லாம் பார்த்துட்டு ரூபசம்ஹனனம் லக்ஷ்மீம் சௌகுமாரியம் சுவேஷதம், இந்த ரூபம் இந்த ரூபம் இந்த ரூபம் இப்படி இருக்கேன்னு தண்டகாரண்ய ரிஷிகள்லாம் மோகிச்சு போறார். பத்மபுராணம் சொல்றது, நம்ம ஒரு சீதையா இல்லையே இதை கட்டிக்கிறதுக்குன்னு தோணித்தான் அவளுக்கெல்லாம் பத்மபுராணம். அதனால அவள்லாம் கோபிகைகளா அவதாரம் பண்ணினா அப்படின்னு பத்மபுராணம். பல செட்டு கோபிகைகள்லே பல செட்டு இருக்கு. வாமனாவதார கோபிகைகள்னு ஒரு சில பேர், ராமாவதார கோபிகைகள்னு ஒரு சில பேர். கர்கசமித்தை சொல்றது வாமன பகவான் பலியினுடைய யஜ்ய சதஸுக்கு போறார். பலி கேட்கறான், விப்ர கன்னிகைகள் நிறைய எங்க ஊர்ல இருக்கா, அக்ரஹாரத்துல வேணும்னா கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கட்டான்னு கேட்கறான். அப்போ அந்த அக்ரஹாரத்து பொண்கள்லாம் அவரை கொட்டாமல் பார்க்குறதா, நம்மளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா தேவலையே அப்படின்னு வாமன பகவானை பார்த்து ஆசைப்பட்டது. ஆனால் அவர் தான் இந்த சித்தாசிரமத்துக்கு தபசுக்கு வந்துவிட்டார். இது வாமன பகவான் அவதாரம் பண்ணின இடம், அது இந்த சித்தாசிரமம். இப்போ யஜ்யம் நடக்கிறதே அந்த இடம். இங்கே தபசுக்கு வந்துவிட்டார், இங்கே தான் அவதாரம் பண்ணினார், இங்கே திருப்பி தபசுக்கு வந்துவிட்டார். அப்போ இவாளுடைய ஆகாங்ஷ பொய் போகப்படாது இல்லையா, இந்த ஒரு செட்டு கோபிகைகளாக அவதாரம் பண்ணியிருக்கு அப்படின்னெல்லாம் கர்கசமீத்தை சொல்றது. சித்தாசிரமத்துக்கு வாமன பகவான் அவதாரம் பண்றாரு. அப்பவே அதித்யா ஆசிரமபதம் குசுமை சமபாகிரன் அப்படின்னு பாகவதம் சொல்றது. அதித்தி வாமன பகவானை ஈன்றெடுக்கிறாளே ஆசிரமத்துக்கே புஷ்பவருஷம் பண்ணினான் தேவாள்லாம். அதுக்கு எதனால ஆசிரமத்துக்கே புஷ்பவருஷம் பண்ணினார்னா, அடுத்த அவதாரத்தில் ராமாவதாரத்திலையும் இங்கே யஜ்ய சம்ரக்ஷணம் பண்ண போறார், அடுத்த அவதாரத்திலையும் திருவடி சாத்த போறார். அதனால அதுக்கும் சேர்த்து புஷ்பவருஷம் பண்ணி விடலாம் அப்படின்னு ஆசிரமத்துக்கே புஷ்பவருஷம் பண்ணினான் அப்படின்னு பெரியவாள்லாம் சொல்லுவார். ஆச்சரியமா மாரீச்ச சுபாகுவை அடக்கினார், ராட்சசால நிர்மூலம் பண்ணினார். யஜ்ய நாராயணன் யஜ்யத்தை நடத்தி கொடுத்துட்டார். யஜ்யகிருது யஜ்ய புகுங்கிற பிரபு தெரிஞ்சுதானே கூட்டின்னு வந்திருக்கார். விஸ்வாமித்திரனும் தெரியாம கூட்டின்னு வரலையே. யஜ்ய நாராயணனை வச்சுண்டு இந்த யஜ்யத்தால அவனை ஆராதனம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் கூட்டின்னு வந்தார். ஸ்ரீ அண்ணா ராமகதாமிருத சாரம்னு ஒரு கிரந்தம் பண்ணியிருக்கார். ஸ்ரீ அண்ணாவுடைய கிரந்தம் ராமகதாமிருத சாரம். அதில் சொல்றார், விஸ்வாமித்திரரோ அந்த யஜ்யத்தால ஒன்னா ஆராதனம் பண்ணணுங்கிறதுக்காக தானே நீ யஜ்ய நாராயணன்னு தெரிஞ்சு பிரத்யக்ஷமா அந்த யஜ்யத்தால ஒன்று ஆராதனம் பண்ணணும்னே கூட்டிண்டு வந்தார். நீ யஜ்யத்தை காப்பாத்தின்றதுனால என்ன பண்ணினேனா, ஒன்ன காப்பாத்தின்ற
அவரோ யஜ்யத்தால் ஒன்ன ஆராதனை பண்ணினார், யஜ்யத்தை காப்பாத்தின, அதனால என்ன பண்ணினேன்னா யஜ்ய ரூபியான ஒன்னையே நீ ரட்சிச்சுண்ட அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணியிருக்க. ரொம்ப ஆச்சரியம். அவபிரத ஸ்நானங்கள்லாம் முடிஞ்சது. விஸ்வாமித்திரர் கிருத்தகிருத்தியராக எழுந்தருளி இருக்கார். விஸ்வாமித்திரர் சொல்றார், ராமா ரொம்ப அற்புதமாக யஜ்யம் முடிஞ்சுடுச்சு. ரிஷிகள்லாம் மேலே மிதிலைக்கு போயின்னு ஏன்னா ஜனக மகாராஜன் ஒரு யஜ்யம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே ரிஷிகள்லாம் போய் தர்மத்தை நடத்தி கொடுப்பா. அவளுடைய பிரசன்ஸே அந்த தர்மத்தை சஃலமாக பண்ணிடும். அதனால எங்கெங்கெல்லாம் தர்மங்கள் நடக்கிறதோ அந்த தர்மத்தை புரோத்சாகப்படுத்துவா ரிஷிகள்லாம். ஜனகன் ஒரு யஜ்யம் பண்ணுறான். ஜனகனே ஆத்மஜானி, பர்ஃபெக்ட் கர்மயோகி ஜனகன். பகவான் கர்மயோகத்தை பற்றி சொல்கிறத என்ன போல ஜனகனை போல அப்படிங்கிறான் பகவான். ஜனகாதயா அப்படின்னு கீதையில் அர்ஜுனன் கிட்ட பகவான் சொல்கிறான், ஜனகனை போல என்ன போல கர்மயோகினா அப்படின்னு கர்மயோகத்துக்கு தன்னையும் ஜனகனையும் காண்பிக்கிறான் அப்படின்னுட்டான். இவாள்லாம் காரியங்களை பண்ணிகிட்டே இருப்பாளே தவிர இவா சித்தமோ பிரம்மத்தில் தல்லீனமாக இருக்கும், ஒடுங்கி இருக்கும். ஆத்மஜானியாக இருந்துண்டு ஆத்மானுபவத்தில் தெளிச்சுண்டு சமாதியில் இருந்துண்டு ஆனால் சர்வ காரியங்களையும் பர்ஃபெக்டாக பண்ணுவாள். அது எப்படி தான் முடியுமோ நமக்கு இல்லையா? நமக்கு சித்தத்தில் சம்பிரமத்தை தவிர வேற ஒன்று தெரிய மாட்டேங்கிறது. பரமசாந்த சித்த ஜனகஜாதி சரோஜ பவரத அகில ஜகத நரோதகரக சிருஷ்டி ஸ்தித்யல்தகரக மிதக மிதஜ தமனக தசதி பகினுத திவதகர நுரகர கர நிதகத சாரகித ஜகத ஜனகன சொல்றதே பரமசாந்த சித்த ஜனகஜாதிப சரோஜ பவரத அகில ஜகத. ஜெகதானந்தகாரகாங்கிற இந்த கீர்த்தனத்தில் ஜெகதானந்தகாரகாங்கிற முதல் பதத்திலிருந்து நான் சொல்றது அர்த்தமுள்ள பதமா. ஜெகதானந்தகாரகா ஜெய ஜனகி பிராணநாயக அப்படிங்கிற ஒரு பதமா நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வந்தா. ஜெகதானந்தகாரகாய நமஹ, ஜெய ஜானகி பிராணநாயகாய நமஹ, ககனாதிபசத் குலஜாய நமஹ எப்படின்னு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தா இது ஒரு அஷ்டோத்திரம். கடைசி பத பர்யந்தம், இந்த கீர்த்தனத்தோட கடைசி பத பர்யந்தம் இதை ஒரு நாமாவா அப்படி பண்ணிட்டு வரலாம். இது ஒரு அஷ்டோத்திர நாமாவளியாவே பண்ணியிருக்கார் தியாகராஜர். அகணித குண கனக சேலச தவிகளனாருணா பசம நஜரண பரமகிமாத்புத சுகவித சரண சுரமுனிகண நீத கலசரீர நிதிஜ ரமண பாபகஜனுசம் வரத்யாகர ஜாதினுத. இது வித்வான்கள் இப்போ பாடுறதே எப்படின்னா அதை சுக்குமிழ் அகத்தின்னு பாடிடுவா. அதை அர்த்தம் புரிஞ்சு பாடினா அகணித குண அப்படின்னா அகணித குணாய நமஹ அப்படின்னு ஒரு அர்ச்சனை. அகணித குண கனகச்சேல கனகச்சேலாய நமஹ, அகணித குண கனகச்சேல சால விதளனா. சால மரங்களை தொலை போட்டாரே 7 சால விருட்சங்களை. சால விதளனா அருணாபசமா நச்சரண அருணாபசமான சரணம். பாரமகிமா அபாரமகிமா பாரமகிமாத்புத சுகவிஜன ஹிருத்சதன அத்புத சுகவிஜன ஹிருத்சதனாய நமஹ. கலசனி பரமகிமாத்புத சுகவிஜன ஹிருத்சதன சுரமுனிகண விஹித சுரமுனிகண விஹிதாய நமஹ. கலசநீர நிதிஜா ரமணாய நமஹ. பாபகஜ நிருசிம்ஹாய நமஹ. வரத்யாகராஜனுதாய நமஹ. ஜெகதானந்தகாரகாய நமஹ. இப்படி இருக்குது, இப்படி பண்ணியிருக்க. அகணித குண கனகச்சேல சாலவிதளன அருணாபசமான சரண. இப்படி இதெல்லாம் இந்த மனுஷ பிரயத்னம். இப்படி ஒன்னொன்னா பிரிச்சுட்டு வந்தா இது ஒரு அஷ்டோத்திரம். அதுல பரமசாந்த சித்த ஜனகஜாதிப பரமசாந்த சித்த ஜனகஜாதிபாய நமஹ. சீதைக்கு பெருமை என்னன்னா ஆத்மஜானியோட பொண்ணு எங்க சீதா. ஏப்ப ஷோப்ப எல்லாம் மாமனாரா வந்து விட முடியுமா? இல்லை. ஒரு மாமனார் பெரியாழ்வார், ஒரு மாமனார் சமுத்திரம், ஒரு மாமனார் ஜனகன். ஜனகன்னா ஜனகன் தான் அப்பா. ஜனகன்னா அப்பான்னு அர்த்தம். அப்பானா அப்பா. இப்படி ஒரு அப்பாவா இருக்கணும், அப்படி ஒரு பொண்ணா இருக்கணும். பெரியாழ்வார் ஆண்டாளை போல
அதனால இந்த இடத்துல இதெல்லாம் இதை சங்கல்பிச்சுன்னு தான் கூட்டிகிட்டே வந்திருக்கார் விஸ்வாமித்திரர். அதனால விஸ்வாமித்திரர் அது ஒன்றும் தெரியாதவரை போல கேட்கிறார், ராமா உங்க அப்பாட்ட யஜ்யத்தை காப்பாற்றி கொடுக்கணும்னு சொல்லி தான் கூட்டுன்னு வந்தேன், அது முடிஞ்சு கொடுத்து இப்போ வாஸ்தவத்தில் உன்னை கொண்டு விடணும். ஆனால் எனக்கு என்னமோ தோன்றது நீ மிதிலைக்கும் கூட வந்தால் நல்லா இருக்குமேனு தோன்றது, ஜனக்கன் ஒரு யஜ்யம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு தெரியாதத மாதிரி சொல்கிற. நீ என்ன சொல்கிறியோ அப்படி வேணும்னா உங்கள் அப்பாட்ட கொண்டு விட்டு விட்றேன், இல்லையா ஆனால் என்னோட வரதானாலும் வா. இவர் என்ன பதில் சொல்லுவார்னு தெரியாத, இதுக்கு தான் அப்பவே பதில் சொல்லிவிட்டாரு. நீங்கள் சொன்னால் அது வேத துல்லியம்னு சொல்லிவிட்டார். ராமர் கை கோச்சுன்னு சொல்கிறார், இதுக்கு பதில் அப்பவே சொல்லி ஆயிடுத்து. பெரியவா சொன்னால் கூட வரப்போகிறேன், ஆக்ஞை பண்ணுங்கோ, என்ன அபிப்பிராயம் கேட்காதீங்கோ, வாடா அப்படின்னு சொன்னால் வரப்போகிறேன். விஸ்வாமித்திரர் பரம சந்தோஷப்பட்டார். அங்கேருந்து கிளம்புறார், ராமலக்ஷ்மணாவோட கிளம்புறார். அங்கே இருக்கிற சிங்கம் புலி கரடியெல்லாம் விஸ்வாமித்திரரை பிரிய முடியாமல் கண்ணில் ஜலம் விட்டுண்டு வந்துதான். விஸ்வாமித்திரர் அவளையெல்லாம் தடவி கொடுத்து, இனிமேல் பயம் இல்லை, நீங்கள்லாம் சௌக்கியமாக இருங்கோ, ராட்சசாலையெல்லாம் பிரபு நிகிரகம் பண்ணிவிட்டார், நீ சௌக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு அந்த மிருகங்களுக்கு ஆசுவாசப்படுத்திட்டு கிளம்பினார். இதுக்கு தான் விஸ்வாமித்திரர்னு பேர். விஸ்வாமித்திரர்னா கோபக்காரர்னு அர்த்தம் இல்லை, விஸ்வத்தோடைய மைத்ரி பாவம் பாராட்டுறவர். மைத்ரீம் பஜத அகில ஹிருஜேத்ரி, அப்படி ஒரு பிரேம தர்மத்தை காண்பிக்கிறது. சாகுந்தலமும் அப்படிதான். சாகுந்தலத்திலேயே கண்ம மகர்ஷியினுடைய ஆசிரமத்தை வர்ணிக்கிறத துஷ்ட மிருகங்கள்லாம் பரமஸ்நேகத்தோடு அங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு, சகுந்தலா விளையாடின்னு இருக்கா அப்படின்னு வருது. அங்கே அந்த தபசாலையே அப்படி ஒரு பிரேமம் இருக்கு. அங்கேருந்து கிளம்பி இப்படியே நடந்து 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 பல க்ஷேத்திரங்களை எல்லாம் தாண்டி மிதிலையினுடைய எல்லைக்கு வந்துட்டா அங்கே தான் கௌதம ரிஷியினுடைய ஆசிரமம். இந்த ஆசிரமத்தை பார்த்துட்டா அப்படி ஒரு சாநித்தியம் தெரிகிறது. ஆனால் ஆசிரமம் சூன்யமாக இருக்கு, யாருமே இல்லை. ஆனால் ஆசிரமத்தில் ஒரு சாநித்தியம் இருக்கு. நம்ம அதுலேயே நம்ம நிறைய பூஜை பண்ணியிருக்கோம், நிறைய ஜபம் பண்ணியிருக்கோம், நிறைய பாராயணம் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த ஆற்றை காலி பண்ணிட்டு போயிட்டா கூட அந்த ஆற்றுக்குள்ளே நீங்கள் காலியாக இருக்கிற கிரகத்துக்குள்ளே போனாலும் அத்தனை ஜபம் அத்தனை பூஜை அங்கே நடந்திருக்கு இல்லையா, அந்த சாநித்தியத்தை ஃபீல் பண்ணலாம். வைப்ரண்ட்டாக இருக்கும். அந்த ஆற்றுக்கு யாராவது போகிறானா அவன் ரொம்ப பாக்கியசாலின்னு அர்த்தம், அவன் சௌக்கியமாக இருப்பான். அவனுக்கு இதோட கந்தம் தெரியறதோ இல்லையோ அவன் சௌக்கியமாக இருப்பான். இந்த சாநித்தியம் இருக்கும் இல்லையா. நிறைய இடங்கள்ல மகான்கள் போய் ஒரு நாள் தங்கிட்டு வருவா, 2 நாள் தங்கிட்டு வருவா. பின்னாடி பார்த்துட்டா இவா தங்கின அந்த ஒரு சாநித்தியம் உண்டு இல்லையா, அது ஒரு கோவிலாக போயிடும், அது ஒரு மட்டமாக போயிடும். இல்லை அங்கே யாராவது ஒரு பாகவதாள் வந்து ராமா சொல்லிட்டு இருப்பா, இல்லை அங்கே வந்து பக்தி பண்ணிட்டு இருப்பா. அங்கே அவளுடைய இந்த ப்ரெசன்ஸே அங்கே ஒரு சாநித்தியத்தை கொண்டு வந்து விடுறது அந்த இடத்துல. அதனால நிறைய சரித்திரம். ஒரு சமயம் மகாபரிவா நங்கநல்லூரில் தங்கியிருந்த காலம், ரொம்ப முன்னாடி நான் சொல்கிறது. நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய சமயத்தில், நங்கநல்லூர் உங்களுக்கெல்லாம் தெரியுமே, பெரியவா சொன்னால் இந்த பூமிக்கடியில் பல ரிஷிகள் தபஸ் பண்ணிட்டு இருக்கா எனக்கு தெரியறது, இந்த பூமியில் இந்த பிரதேசத்தில். அதனால் ரொம்ப சீக்கிரத்துலேயே இங்கே பல ஆலயங்கள் வந்துடும் பார் அப்படின்னு பெரியவா சொன்னான். பெரியவா சொன்னது எப்போவோ. அப்புறம் பார்த்தோன்னா ஒரு பக்கம் ராஜேஸ்வரி, ஒரு பக்கம் ஆஞ்சநேயர், ஒரு பக்கம் லக்ஷ்மி நரசிம்மர், ஒரு பக்கம் லக்ஷ்மி ஹயக்ரீவர். இன்றைக்கி நங்கநல்லூர் முழுக்க தெருக்கு தெரு குருவாயூரப்பன், ராகவேந்திர சுவாமிகள், அங்கங்கே கோவில். இது பெரியவா என்னைக்கோ சொன்னால் இந்த பூமிக்கடியில் பல ரிஷிகள் தபஸ் பண்ணிட்டு இருக்கா, இங்கே நிறைய க்ஷேத்திரங்கள் வரப்போகிறதா இல்லையா பார். புரியறதா இப்போ நான் சொல்கிறது என்னன்னு? இதுதான் தபஸ் சாநித்தியம்னு பேர். அந்த ஆசிரமத்தில் இப்போ யாரும் இருக்கா இல்லைங்கிறது விஷயம் இல்லை, அந்த தபஸ் வீண் போகாது. அந்த சாநித்தியம் அங்கே பெருமாளை கூட்டின்னு வந்துடுத்து பார்த்தேளாங்க. இதுக்கு பிரமாணம் என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, ராமர் வந்துவிட்டார் பாருங்க, அவரை இழுத்துன்னு வந்துடுத்து பாருங்க. விஸ்வாமித்திரர் சொல்கிறார், ராமா இந்த சரித்திரத்தை என்ன கேட்குற ஒரு குழந்தைன்னு பார்த்துட்டா உனக்கு இந்த சரித்திரம் சொல்லக்கூடாது. ஹந்தன்னு ஆரம்பிக்கிறார். ஹந்தனா ஐயோன்னு அர்த்தம், ஆஹா அப்படின்னு அர்த்தம். ஒரு குழந்தைன்னு பார்த்தா சொல்கிற சரித்திரம் இல்லை, ஆனால் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க முடியாது, நீ பகவான் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. ஏன்னா உன்னிடத்துல தான் சொல்லி ஆகணும். அகல்யா சாப விமோச்சனம் உன்னால தான் நடக்கணும். அகல்யா விற்த்தாந்தத்தை சொன்னால் நமக்கு பிரசித்தியாக தெரிஞ்ச சரித்திரம் தான். அதனால் அகல்யையை வந்து தப்பாக நினச்சி விடப்படாது. பஞ்சகன்யாஸ்மரே நித்தியம் மகாபாப விநாசனம்னு அகல்யையை சேர்த்துன்னு இருக்கு. தாரா மண்டோதரி அகல்யா அப்படின்னு சேர்த்துன்னு இருக்கு. அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இவாள்லாம் தங்களுடைய சாரித்திரத்தை குறைச்சிக்கிற மாதிரி குறைச்சுண்டு ராமருடைய பிரபாவத்தை லோகத்துக்கு காண்பிக்கிறார். இந்த பாததூளி எப்பேற்பட்டது? வரிஜ பவ சனக சனல வரிஜ பவ சனக சனல வரிஜ பவ சனக சனல
చాలునే సీతనికి శ్రీరామ పదమ నీ కృప చాలునే సీతనికి அகல்யா விற்த்தாந்தத்தை சொல்லி அவள் உன்னுடைய பாததூளி படுறதுக்காக தான் காத்துன்னு இருக்கா. கௌதமர் சாப விமோச்சனம்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, தசரத ராஜகுமாரன் இந்த வழியா வருவான், அவன் பாததூளி உன் மேலே எப்போ படுறதோ அன்னைக்கு உன் சுயரூபத்தை அடைவாய், அது பரியந்தம் யார் கண்ணையும் படாமல் இரு, அதிருஷ்யாபவ இப்படின்னு தான் சொன்னார். அது கல்லா போன்னு சொன்னார்னு அதை ரசமா சொல்ற வழக்கம். எதுக்காக இதை கொடுத்தாருன்னா, இது சாபம் இல்லை, அனுகிரகம். இவள் ஒரு கால் ரூபத்தோடு இருந்தார்னா உலகம் பழிக்கும் இவளை. அதனால யார் கண்ணிலையும் படாமல் இந்த தபஸ பண்ணின்று. கம்மன் சொல்றான், கௌசல்யை விட அகல்ய பெரியவள். ஏன் அப்படின்னா 12 மாசம் கௌசல்ய கர்ப்பத்தில் சுமந்தா, கருவில் சுமந்தாள். இவளோ 1000 வருஷமா கருத்தில் சுமந்தாள். அதனால இவ ரொம்ப பெரியவள் அப்படின்னு கம்மன் சொல்ற. அந்த தபஸுக்கு பலனை கொடுக்கத்தானே வந்திருக்கார். ராமர் ரொம்ப மொல்ல நடக்கிறார். ஏன்னா தன் பாதம் எங்கேயாவது அவள் மேல பட்டுட போறதே, அவள் மகத்தியாச்சே, எங்கேயாவது தப்பித்தவரை தன் பாடம் பட்டுடப்படாதுன்னு நிதானமா நடக்கிறார். ஒரு மலையமாருத்தம் வீசித்து ஒரு ஒரு பாத பாம்சு அப்படி கிளம்பித்து அவள் மேல பட்டுது. சட்டுன்னு ரூபத்தோட நிக்கிறா, ஜோதிர்மயமான ரூபத்தோட கை குவிச்சுண்டு நிக்கிறா அகல்ய. தரிணி சிலையை தபமுதளுக்கு வரடுகள் நீருளு ராஜக ಶೂರಹಲ್ಯನು ಜೂಚಿ ಬ್ರೋಚಿತಿ ಅರೀತಿದಲ್ಯು ಸೇಯವೆ ತ್ಯಾಗರಾಜಗೇಯಮ ಶ್ರೀರಾಮ ಪರಮ ನೀ ಕೃಪ ಚಲುನೇ. ಶೂரா அப்படிங்கிற இதுக்கு எதுக்கு சூரத்தனம் வேணும்? சூரானா மாரீச்ச சுபாகுவ வதம் பண்ணின சூரா, கரதூஷனால வதம் பண்ணின சூரா அப்படின்னு சொல்லணும். அகல்ய பாவனம் பண்ணின சூரான்னு ஏன் சொல்லணும்? சூரா அகல்யனு ஜூச்சி ப்ரோச்சிதி. சூரா அகல்யை காப்பாத்தினே, இதுக்கு கிருபதானே வேணும், சூரத்தனம் எதுக்கு வேணும்? இதெல்லாம் மகான்கள் சொல்லி கொடுத்தாதான் புரியும் நமக்கு. இந்த பதத்தை ஏன் போட்டிருக்காரு? சும்மா போடுவாரா தியாகராஜர் இந்த பதத்தை? இந்த அகல்ய கிட்டக்க கிருப்பையில உருகி இல்லையா அகல்யை ரட்சிச்சிருக்கார் இல்லையா? கிருபாளோ அப்படின்னு பாட வேண்டியிருக்க, தயாளோன்னு பாட வேண்டியிருக்க, சூரா அப்படின்னு பாடுறாருங்க. எதுக்கு சூரான்னு பாடணும்? ரொம்ப ஆழ்ந்த விஷயம். இந்த அவதாரத்தில் தன் தெய்வம்னு காண்பிச்சுக்கவே படாதுன்னு சங்கல்பம் இல்லையா? தன்னை அறியாமல் தன் வேஷத்தை கலைச்சுன்னு இருக்காருங்க. அதுக்கு ரொம்ப, அதாவது ஒருத்தன் திடீர்னு வரான் ஒரு சதஸுக்கு, அன்பிரிப்பேர்டா, திடீர்னு சதஸில் கூப்பிட்டு உட்காந்து வச்சு வியாக்கியார்த்தம் சொல்லுவோன்னு விடுறா. இம்ப்ராம்டூன்னு பேர் இருக்கு, இம்ப்ராம்டூ ஸ்பீச்சும்பா. அப்போ பொழந்து கட்டணும், பொழந்து கட்டணும். என்னன்னா ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்தார், ஆனால் பொழந்து கட்டி விட்டார் சார். அதுக்கு தான் சூரத்தனம் வேணும். அன்பிரிப்பேர்டா தன்னை தெய்வம்னு காண்பிச்சுக்கப்படாதுன்னு தான் அவதாரம். நாடகத்தை பர்ஃபெக்டாக நடத்திட்டு போயிட்டு இருக்கிறதே இப்போ தன்னை அறியாமல் வேஷத்தை கலைச்சிக்க வேண்டியதாக போயிடுத்து. அகல்ய கிட்ட இருக்கிற கிருப்பையால் கொஞ்சம் ஃபெக்கேடை எடுத்து நாராயணன் இப்போ காண்பிக்க வேண்டியிருக்கு இல்லையா? அவரே காண்பிக்கலைனால அவருடைய பாதம் காண்பிச்சு கொடுத்துடுத்து இவரை பகவான். இவர் பாத தூசி அவளை பாவனம் பண்ணி கொடுத்து இல்லையா? அதனால தியாகராஜர் சொல்றார், சூரா அவதாரத்தில் பிளான் பண்ணாத ஒன்றை இப்போ அவதாரத்தில் இம்ப்ராம்ப்டுவா நடத்தணும்னா அதுக்கு சூரத்தனம் வேணுமா வேண்டாமா? என்ன விஷயம் பாருங்க. அதனால சூரா ಶೂರಹಲ್ಯನು ಜೂಚಿ ಬ್ರೋಚಿದಿಯಾರಿ ತಿದಲ್ಯು ಸೇಯವೆ ತ್ಯಾಗರಾಜಗೇಯಮ ಶ್ರೀರಾಮ ಪದಮನಿ ಕೃಪ ಚಲುನೆ ಸೀತನಿಗಿರ ಶ್ರೀರಾಮ ಪದ ಅಮೃತವಾಹಿನಿன்னு பேர் இந்த ராகத்துக்கு. நட்டபைரவி ஜன்யம் அமிர்தவாகினின்னு ஏன்னா கிருப்ப பிரவகிக்கிறது, அமிர்த பிரவாகமா கிருப்ப பிரவகிக்கிறதுனால. தியாகராஜர் சொல்றார், அந்த அகல்ய வசத்தி இந்த தியாகராஜன் மட்டமா? அந்த பார்வை என் மேல பார்க்கப்படாதா? தியாகராஜ கேயமா ஸ்ரீராம பதம். இதுல இன்னொரு அழகு, ராமா நீ வேண்டாம், உன் பாதம் போதும் எனக்கு. ஸ்ரீராம பதமா நீ கிருப சாலு.
ஏன்னா இவனா தன்னை தெய்வம்னு காண்பிச்சுக்க மாட்டான். பாதமே நீ அவனை தெய்வம்னு காண்பிச்சு கொடுத்துட்டியே, உன் கிருபை போதும் எனக்கு. சித்தானிக்கிராவே, என் சித்தத்துக்கு நீ வந்துடும். ராமபாதமே நீ கிருப்ப சாலும், நான் சித்தானிக்கிராவே. என்ன கீர்த்தனம் அது, என்ன கீர்த்தனம். அகல்ய கூனி குறுகி நிற்கிறா. ராமர் லக்ஷ்மணனோடு ஓடி போய், லக்ஷ்மணா நம்ம அம்மாவை பார்த்த மாதிரி இல்லையாடா இவளை பார்த்தா, கௌசல்யா அம்மாவை பார்த்த மாதிரி இல்லையா, சேவி அப்படிங்கிறா. 2 பேரும் விழுந்து நமஸ்காரம் பண்றா. இவனை எப்படி நேருக்கு நேர் பார்க்கறதுன்னு கூனி குறுகி நிற்கிறா அகல்ய. ஆனா அம்மா ஸ்தானத்துக்கு ஒசத்துறார். ஒசத்தினது மட்டும் இல்லை, போய் நமஸ்காரம் பண்றாரு. எங்கேயாவது ஒரு தெய்வம் வாழ வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணுமோ? வாழ வச்சுட்டு என் காலில் விழுன்னு சொல்லும், வாழ வச்சுட்டு என் காலில் விழுடா அப்படின்னு சொல்லும். இங்க வாழ வச்சுட்டு இது போய் காலில் விழுறது. இப்படி ஒரு தெய்வத்தை எங்கேயாவது பார்த்தது உண்டா? இப்ப அம்மா ஸ்தானத்துக்கு ஒசத்தினா உடனே ஆசீர்வாதம் பண்ணணுமோனோ, அகல்யா ஆசீர்வாதம் பண்றா, உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகட்டும். ஆச்சரியம். அன்னைக்கு அகல்ய கையாலே பிக்ஷை பண்ணி, அகல்ய பாவனமாயிட்டாளுங்கிறதுக்கு பிரமாணம் அகல்ய கையாலே அன்னைக்கு பிக்ஷை பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்புறா. ஜனகனுடைய யஜ்ஞ சதசு. ஜனகன் பார்க்கிறான், மோகிச்சு போறான் ஜனகன். ஜனகனுடைய சித்தம் கொள்ள போறது. ஜனகன் எப்போ சமாதியில் இருப்பார், அவர் சித்தம் பிரம்மத்திலேயே ஒடுங்கி இருக்கும். வெளியில 1000 காரியங்களை பண்ணினாலும் சித்தம் பிரம்மத்திலேயே இருக்கும். ரொம்ப ஆச்சரியம். இது எப்பேற்பட்ட சித்தி, சகஜ சமாதின்னு பேர் இதுக்கு. காரியங்களை பண்ணிட்டு இருந்தாலும் ஸ்வரூபத்தில் இருப்பா இவா. அப்படிப்பட்ட ஜனகருக்கு இப்ப சித்தம் பொங்கறது பிரேமையில. ஜனயன ஜனயன மோமுஜூச்சுட జీవనమని నెనరుణ మనసు మర్మము తెలిసి నన్ను పాలింప நடச்சி வச்சிதிவோ. இந்த கீர்த்தனம் தியாகராஜர் தன் பெண் கல்யாணத்தில் பாடின கீர்த்தனம். தியாகராஜருடைய அத்தியந்த சிஷ்யர் வெங்கட்ரமண பாகவதர், வாலாஜாபேட்டை. தியாகராஜரோட பெண் சீதம்மாவுக்கு கல்யாணம் நடக்கிறது, குரு புத்திரிக்கு கல்யாணம். அவர் என்ன பண்ணினார், தஞ்சாவூரில் போய் ஒரு சைத்திரிகனை விட்டு ராம பட்டாபிஷேக படத்தை வரைஞ்சு குரு புத்திரி விவாகத்தில் ஆசீர்வாத கட்டத்தில் கொண்டு சமர்ப்பிக்கணும்னு ஓட்டமும் நடையுமா எடுத்துட்டு நடந்து வர தஞ்சாவூர்லேருந்து திருவையார். கரெக்டாக ஆசீர்வாத கட்டம். தியாகராஜருக்கு இவெல்லாம் புத்திராள் மாதிரி ஆற்றுல வளர்ந்தா. எங்கடா வெங்கட்ரமணனை காணும், வெங்கட்ரமணனை காணணும்னு தியாகராஜர் பார்க்கிறார். ஆசீர்வாத கட்டத்தில் கரெக்டாக அந்த பட்டாபிஷேகத்தை கொண்டு, அந்த பட்டாபிஷேக படத்தை கொண்டு தியாகராஜர்கிட்ட சமர்ப்பிக்கிறதே தியாகராஜருக்கு மெய் மறந்து விட்டார். இது மிதில விஸ்வாமித்திரர் ராமரை அழிச்சுட்டு வந்திருக்கார், சீதா கல்யாணம் அப்படி தோணி போயிடுச்சு. அந்த பாவத்துக்கு போயிட்டார். அந்த பாவத்தில் பாடின கீர்த்தனம் இந்த கீர்த்தனம். నన్ను పాలింప నడచి వచ్చితివో నా ప్రాణనాథ, నా మనసు మర్మము తెలిసి నన్ను పాలింప நடத்தி வச்சித்திவோ. என் ஹிருதயம் புரிஞ்சு உன்னுடைய அந்த வனஜ நயனமும் அந்த முத்து மோமும் அந்த அழகான முகார விந்தமும் அதை சதா பார்த்து பார்த்து கிறங்கி இருக்கிறது என்னுடைய ஹிருதயாந்தரங்கம்னு புரிஞ்சுண்டு, என் ஹிருதயம் புரிஞ்சு எனக்காக நடந்து வந்தையோ. அந்த கீர்த்தனாச்சு. இமோ குமாரோ பத்ரம் தே தேவதுல்ய பராக்கிரமோ கஜசிம்மகதி வீரோ சார்தூல ரிஷபோமோ பத்மபத்ர விசாலாட்சோ கட்கதூணீர் தனுர்தரோ அஸ்வினா விவரூபேண சமுபஸ்திதய யௌவனோ எதிர்ச்சயவகாம் பிராப்தோ தேவலோகாதிவாமரோ பரஸ்பரஸ்ய சதுருஷௌ பிரமாணைங்கித சேஷ்டிதை. ஜனகன் எப்படி அனுபவிக்கிறான் பாருங்க. சரீரம் வேற ஆத்மா வேறேன்னு இருக்கக்கூடியவர் இந்த ரூபத்தை பார்த்து சித்தத்தை அப்படி சமர்ப்பிக்கிறாரு. அது சித்தம் கொள்ள போறது. ஜனகன் கேட்கறான், நடைய பார்த்துட்டா ஒருத்தர் கஜகதி ஒரு சிம்மகதியில் ஒருத்தர் நடந்து வராரு. அந்த தனுசை பிடிச்சுருக்கிறதும் அந்த நடந்து வர ஒரு அழகும் அந்த மாதுரியமும் அந்த மார்தவமும் அந்த காருண்யமும்
அப்போ இதெல்லாம் அப்ராக்கிருதம்னு தெரியறது இல்லையா? ஒரு பிரம்மஜானி மோகிக்கிறார்னா, எவனோ ஒரு பிராகிருதன் இல்லை, ஒரு பிரம்மஜானி அவன் சித்தத்தில் இப்படிப்பட்ட பிரேம தரங்கம் பிரவகிக்கிறதுனா, ராமச்சரித்த மானசத்தில் ரொம்ப அழகு. ராமச்சரித்த மானசத்தில் துளசிதாசர் சொல்லிட்டு வர்றார், ஜனகன் விஸ்வாமித்திரரை கேட்கிறார், என் சமாதி காணாம போயிடுத்தே இவா யாரு அப்படின்னு கேட்கிறார். என் சமாதி காணாம போயிடுத்தேன், என்னுடைய பிரம்மனிஷ்ட காணாம போயிடுத்தேன், என் நிர்குணனிஷ்ட காணாம போயிடுத்தேன், இந்த ரூபத்தை பார்த்து என் சித்தம் பிரேமமயமா ஆயிடுத்தே இவா யார்? விஸ்வாமித்திரர் அதுக்கு அழகா பதில் சொல்றார். நீ கேட்ட கேள்விக்கு மேல் போக்கான பதில் தசரத ராஜகுமாரன். ஆனா ஒண்ணு, உன் சித்தத்தையும் என் சித்தத்தையும் ரெண்டு பேருடைய சித்தத்தையும் இந்த ரூபம் ஆகர்ஷிக்கிறதுன்னா அப்ப இந்த சித்தம் எப்பேற்பட்ட சித்தமா இருக்கணும்? சைத்தல்யமவினு சர்வ சஞ்சி விஸ்தாரமுகனு தில்புமு பதோ த்வைதமு சுகம அத்வைதமு சுகம துவைதமு சுகம சைத்தல்யமவினு சர்வசாட்சி விஸ்தாரமுகனு தில்புமு பதோ. ராமனை பார்த்து தியாகராஜர் கேட்கிறார், எனக்கு ஒன்னதான் தெரியும், எனக்கு துவைத்தமும் தெரியாது அத்வைத்தமும் தெரியாது, நீ சொல்லு, எல்லா இடத்துலயும் நீ வியாபிச்சிருக்கேன்னு ஒண்ணு தெரியறது. ககன பவன தபன பூவனாத்யவனிலோ நகதராஜ சொல்லிட்டு வர இல்லையா? சமஸ்த ஜீவன்கள்லயே நீ தான் அந்தர்யாமியா இருக்கேன்னு ஒண்ணு தெரியறது. இது துவைத்தமா அத்வைத்தமாலாம் எனக்கு தெரியல, நீ சொல்லு, துவைத்தம் சுகமா அத்வைத்தம் சுகமா? துவைத்தம் சரியா அத்வைத்தம் சரியான்னு கேட்கல, துவைத்தம் சுகமா அத்வைத்தம் சுகமான்னு கேட்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ பகவான் நான் பக்தன்கிற துவைத்தபாவம் சுகமா, இல்லை என்னுடையவே ஸ்வஸ்வரூபம் நீ அப்படின்னு நானே நீயாவும் நீயே நானாவும் இருக்கிறது சுகமா? நீ சொல்லு. எனக்கு ஒன்று தெரியும், சர்வத்திலே நீ இருக்கேன்னு தெரியும், அதுவும் உன் கிருபையால தெரியும். என்ன ஆச்சரியம்! இதுதான் சத்தியம். விஸ்வாமித்திரர் ஜனகனை கண்ணால பார்த்து என்ன சொல்றாருன்னா, உன் சித்தமும் என் சித்தமும் மோகிக்கிறதுனா அதுதான் சத்தியம். நானும் நீயும் ஒரு அல்பனை பார்த்து மோகிக்க மாட்டோம், நீயும் பிரம்மஜானி நானும் பிரம்மஜானி. நம்ம சித்தம் கொள்ள போறதுன்னா அப்ப இந்த வஸ்து எதுவா இருக்கணும்? இது குப்பனும் சுப்பனுமா இருக்க முடியுமா அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மேல் போக்கான பதில் எதுனா தசரத ராஜகுமாராள். அந்தரங்கத்தை அப்புறம் புரிஞ்சுக்கணும், அவ அனுபவத்தை கொண்டு புரிஞ்சுக்கணும். சல ஸ்வானுபவ வேத்யமே ராம பக்தி சாம்ராஜ்ய. அப்புறம் அவ ஸ்வானுபவத்தில் அவ தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு. யஜ்யம் முடிஞ்சது, யஜ்யம் முடிஞ்சு மிதிலைக்குள்ள பிரவேசம், மிதிலையுடைய எல்லையில யஜ்யம் நடக்கிறது. யஜ்யம் முடிஞ்சு ஜனகன் மிதிலைக்குள்ள அழைக்கிறான், மிதிலைக்குள்ள அப்படியே பிரவேசிக்கிறார். மிதிலையை கொண்டு ஆச்சரியமா இருக்கு. அப்ப கூட ராமர் சொல்றார், ஜனனி ஜென்மபூமிச்ச ஸ்வர்காதபி கரியசி. லக்ஷ்மணா, 1000 மிதிலை இருக்கட்டும், 1000 இந்திரபுரியே இருக்கட்டும், நம்ம அயோத்திக்கு ஈடு இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு தான் வர. தம்பியை காண்மின் என்பார், தவமுடை துலகம் என்பார், இம்பரை உலகில் தந்தை முனிவனை இறைஞ்சும் என்பார். மிதிலையில ஜனங்கள்லாம் பேசிக்கிறாளாம், அவர் எப்படி இருக்கார் பத்தியோடி, அவரை விட அந்த தம்பி எப்படி இருக்கார் பத்தியோடி. ஒருத்தி சொல்றாளாம், நல்ல வேளையா இவ 2 பேரையும் இந்த ரிஷி கூட்டின்னு வந்தாரே, இவர் சௌக்கியமா இருக்கும். கம்பராமாயணத்துல மிதிலா பிரவேசம் அவ்வளவு அழகு. தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகழல் கமல மன்னத்தாள் கண்டார் தாளே கண்டார். பக்தாளுக்குள்ள ஒரு சண்டை வரும், சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா அம்பாள் பெரியவரா அப்படின்னு பக்தாள் சண்டை போட்டுப்பா. அதை போல ராம பக்தாளுக்குள்ள ஒரு சண்டையா. எதுனா கண் தான் அழகு, கிடையவே கிடையாது. தோல் தான் அழகு, கிடையவே கிடையாது. நீ கண்ணத்தை பார்க்கல, அதுதான் அழகு. இன்னொருத்தர் சொல்றார், கிடையவே கிடையாது, அதரத்தை பார்க்கல, அதுதான் அழகு. யார்தான் வடிவினை முடிய கண்ட. இந்த ரூபத்தை பூர்ணமா அனுபவிச்சவா யாரு? அதிலவள்ய ரம கணுலர சூடரே, அதிலவள்ய ரம கணுலர சூடரே, சிவனித சித்தகுமோ
शीतकर सदा अल्यज लावण्य रमणी मनसु नी सोगसु दिनुसु तेरे रमणी मनसु नी सोगसु दिनुसु तेरे रम तम समद दैव मेल तम समद दैव मेल त्यागराजनुत दिव्य तम समद दैव मेल त्यागराजनुत दिव्य लावण्य रम कनुल ஒரு கன்னியா மாடத்தில் தாயார் பந்து விளையாடின்னு இருக்கா. அந்த பந்து ராமர் கையில் வந்து விழறது. கண்களை கண்கள் கவ்வினாங்கிறான் கம்பன். ஸ்ரீவனித சித்த குமுத சீதகரசர அல்யஜ. ராமருடைய முகம் சந்திரனை போல இருக்கு, சீதையினுடைய ஹிருதயம் குமுதம் போல இருக்கு. சந்திரனை கண்டா குமுதம் மலரும். சீதகர, அந்த சந்திரன் கிட்ட இருந்து வர குளிர்ந்த கிரணங்கள் ஒரு குமுதத்தை விகசிக்கப்படுறத போல ராமரை பற்றி ஒரு கட்டாட்சம் பண்றார். சீதஹிருத் குமுதம் விகசிக்கிறது. சீத ஹிருதயத்தை பறி கொடுத்துட்டாள். ராமர் கட்டாட்சம் பண்ணிவிட்டு கிளம்பி விட்டார். சீத சகிகள்கிட்ட சொல்லி சொல்லி பிரலாபம் பண்றா. யாரோ தெரியலையேடி, சந்திரபிம்ப முகமலரே என்னை தான் பார்க்கிற ஒரு காலே, அந்த நாளில் சொல்லம் போல் உருகிறார், எந்த நாளில் வந்து சேவையும் தருகிறார். யாரோ இவர் யாரோ என பேரோ. ஆச்சரியமான அருணாச்சல விராயருடைய கீர்த்தம். இந்த சம்பந்தத்தை பார்த்துட்டா இன்னைக்கு நேத்திக்கு ஏற்பட்ட சம்பந்தம் போல தெரியலையே, எனக்கும் அவருக்கு அனாதிகாலமா சம்பந்தம் இருக்கிறது போல இருக்கே. அடுத்த நாள் ஜனகனுடைய சதஸ்ல ராமலட்சுமணாள் வந்து உட்கார்ந்துருக்கா விஸ்வாமித்திரரோட. சிவதனுசு கொண்டு வைக்கப்படுறது. ஜனகன் சொல்றான், எங்க குடும்பத்துல பூர்வஜாலாம் இதை பூஜை பண்ணிட்டு வரா, இதை கொண்டுதான் பரமேஸ்வரன் திரிபுர சம்ஹாரமே பண்ணினார். அந்த தனுசு ஒரு ஆயிரக்கணக்கான பேர்கள் கொண்டு வந்து வைக்கணும். சக்கர வண்டியில, சகடத்தோடு கூடின வண்டியில கொண்டு வைக்கணுமா? அப்படிலாம் தூக்கிண்டெல்லாம் வந்து விட முடியாது. சின்ன பிராயத்தில் சீதை விளையாடிட்டு இருக்கிறத இந்த தனுசை அப்படி நகர்த்தி வச்சுட்டு ஒரு பந்து எடுத்துட்டு போனாலாம். லாகவமா அமானுஷ்யமான பிரபாவம் இருந்தால் தான் அந்த தனுசை அப்படி தூக்கி வைக்க முடியும். அப்பவே ஜனகனுக்கு தோணித்து, அமானுஷ்ய பிரபாவம் இருக்கிறவன் தான் இந்த தனுசை தூக்கி நானேற்ற முடியும், அவனுக்குத்தான் சீதை. ஏன்னா தெய்வாம்சம் இருக்கிறவாளோடு தான் ஜோடி சேர்க்க முடியும். அதனால அன்னைக்கு வீரிய சுல்கமா இதை வச்சான். யார் இந்த தனுசை எடுத்து நானேற்றுவார்களோ அவர்களுக்கு சீதைன்னு. எத்தனையோ பேர் பெருசா முண்டாதட்டின்னு வந்தா ஒன்றும் நடக்கலை. வத்சராமாதுனு பஷ்யைதி ராகவம் அப்ரவீத். வத்சா அப்படின்னு கூப்பிட்டார் விஸ்வாமித்திரர். உடனே ரெண்டு பேரும் எழுந்துண்டாளாம். வத்சானா குழந்தைன்னு அர்த்தம். ராமர் லக்ஷ்மணன் ரெண்டு பேருமே குழந்தைகள் தானே. ராமரும் எழுந்துண்டா, லக்ஷ்மணனும் எழுந்துண்டா. ராமானு கூப்பிட்டார். ஏன்னா ஒன்னும் இல்லடா ராமன்னு அர்த்தம். தனு பஷ்யே, அந்த தனுசை பார்த்தையோன்னு அர்த்தம். தனுசை பார்த்தையோ அப்படின்னா தனுசபை பிரதட்சணம் பண்ணி ராமர் நமஸ்காரம் பண்றார் இல்லையா? இதி ராகவம் அப்ரவீத். இந்த இடத்துல பெரியவாள்லாம் ஒன்று சொல்லுவா, பஷ்ய இதி அப்படின்னு அந்த பதத்தை பிரிக்கிறார் இல்லையா? பஷ்ய இத்தின்னு சேர்த்து சொல்லணும். பஷ்ய இத்தின்னு பிரிக்கிற வழக்கம் ஸ்லோகத்தில் இப்படி பதங்களை பிரிக்கிற வழக்கம் இல்லை. இந்த ஸ்லோகத்தில் இது ஏன் பதத்தை உடைக்கிறார்னா, இதை மாதிரி தனுசை எடுத்து உடைச்சு விடணும்னு அர்த்தமா. இப்படி ஒரு அர்த்தம். தியாகராஜர் சொல்றார், அவர் வாயால பாருன்னு சொல்லிட்டு புருவத்தை இப்படி முறிச்சு காண்பிச்சாராம். இந்த புருவம் வெள்ளு மாதிரி தானே இருக்கு, புருவத்தை இப்படி பண்ணினாராம். அப்படின்னா எடுத்துனா வெள்ள எடுத்து முறிச்சுடுன்னு அர்த்தம். முனிகனு சைகதேலிசி சிவ தனுனு விரிச்சே. முனி கனு சைகதேலிசி சிவ தனுனு விரிச்சே. சமயமுனு தியாகராஜார்ச்சிதே. சமயமுனு தியாகராஜார்ச்சித அலகலல்ல. அப்போ
கூட அந்த வில்லை எடுத்தார், அந்த நான் ஏற்றினார். தத் பவஞ்சதனுர் மத்தியே நரஸ்ரேஷ்டோ மகாயசா. அதை நான் ஏற்றதே அந்த வில்லு ரெண்டா படபடான்னு முறிஞ்சது. அப்ப கூட விஸ்வாமித்திரர் வில்ல முறிச்ச சாகசத்தை பார்க்கல. அப்ப கூட அந்த அலகபார வந்து அந்த மோமுனு ರಂಜಿಲ್ಲು அலகலல்லாடக கனி ஆறான் முனி எட்டு பொங்கணும். இதெல்லாம் தியாகராஜ கீர்த்தனங்களை வச்சுட்டு முனி கனுசைக தெலிசி சிவதனுன்னு விரிச்சே. முனி கண்ணால பண்ணின சைகையை பார்த்துட்டு சிவதனுசை விரிச்சு ஒடிச்சையே. யாரும் பார்க்கலன்னு நினைக்காத, சமயமுனு தியாகராஜா நான் பார்த்துட்டு இருக்கேன். வில்ல முடிச்ச உடனே ராமருக்கே ஒரு பயம் வந்ததுன்னு துளசிதாசர் சொல்றார். மாமனார் பொண்ணை கொடுப்பாரோ பொண்ணை கொடுக்க மாட்டாரோ தெரியலையே, அவ ஆத்து வில்ல எடுத்து முடிச்சு விட்டேன். சிவதனுசை தூக்கினது எப்படி இருந்தது? இக்ஷ்வாகு குல பெருமையை தூக்கி நிறுத்தினாப்புல இருந்தது. நான் எடுத்து கட்டினாரே, அது எப்படி இருந்ததுன்னா, அந்த நான் எடுத்து கட்டினது அந்த குலப்பெருமையை எடுத்து ஸ்தாபிதம் பண்ணினாப்புல இருந்துச்சு. அதை முறிச்சது எப்படி இருந்தது அப்படின்னா, அத்தனை பேருடைய கர்ப்பத்தையும் பங்கம் பண்ணினாப்புல இருந்துச்சு. அந்த சப்தம் கேட்டுதே, அந்த சப்தம் நாலா பக்கத்துலையும் கேட்டுது. அது எப்படி இருந்ததுன்னா, சீதா கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்தாப்புல இருந்தது அப்படின்னு. நீ ஒருத்தரையும் கூப்பிட முடியுமா? 4 திக்கிலையும் கேட்டது இல்லையா? பரசுராமருக்கே கேட்டுது, இங்க எங்கேயோ தபசு பண்ணிட்டு இருந்தார், அவருக்கே கேட்டது இல்லையா? அதனால இப்படி ஆச்சரியமா எடுத்து சொல்றார். சீதை கையில மாலை எடுத்துட்டு வர அந்த சமயத்துல ராமர் சொல்லிவிடுறார், அப்பா சம்மதத்துல தான் கல்யாணம்னு விடுறார். ஏதோ சும்மா எடுத்தே ஏதோ உடஞ்சு கொடுத்தது, நான் சும்மா ஏதோ டெஸ்ட் பண்ணினேன், அதுக்குன்னு கல்யாணம்லாம் பண்ணிக்க முடியுமா? அதுக்கு தான் வந்திருக்காருங்க. ஆனாலும் பித்ருவாக்கியத்துல தான் கல்யாணம், அப்பா சம்மதத்துல தான் கல்யாணம். அப்படி இருக்கணுமே. இன்னைக்குன்னா ஒரு புள்ள இன்ஃபர்மேஷன் தானே கொடுப்பான், ஆயிடுத்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு இல்லையா? உடனே இந்த இடத்துல தூதாள் கிளம்புறா, 3 ராத்திரிகள் அயோத்தியை அடையறா. தசரதர்கிட்ட விஷயத்தை தெரிவித்த உடனே தசரதர் வசிஷ்டாதிகளை கூப்பிட்டு விஷயத்தை பிரஸ்தாபிக்கிறார். வசிஷ்டர் சொல்றார், சதுருஷமான சம்பந்தம், சதுருஷமான குடும்பம் உடனே நடத்திவிடணும். பரிவாரத்தோட சபரிவாரத்தோட தசரதர் இங்க வந்து இறங்குறார். அதுக்குள்ள ஜனகனுக்கு ஒரு தம்பி இருக்கார், குஷத்வஜன் பேர். பக்கத்துல சாங்காஷ்யம்னு ஒரு நகரம், அந்த நகரத்தை ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கார். அவரும் அண்ணா பொண்ணுக்கு கல்யாணம்னு வந்து விடுறாரு. இங்க இந்த பக்கம் குரு யாரு அப்படின்னா, சதானந்தர் அகல்யையுடைய பிள்ளை, ஜனகனுக்கு குரு. அங்க வசிஷ்டர் குரு. நிச்சயதார்த்தம் நடக்கிறது. பெரிய சதஸ். எப்படிப்பட்ட சதஸ்? விஸ்வாமித்திரர், சதானந்தர், கௌதமர், வசிஷ்டர், எப்பேற்பட்ட சதஸ். இந்த பக்கம் ஜனகன், அந்த பக்கம் தசரதர், குஷத்வஜன் உட்காண்டிருக்கார். உடனே இந்த இடத்துல வசிஷ்டர் எழுந்துட்டு இக்ஷ்வாகு வம்சத்தோட பெருமையெல்லாம் சொன்னார். சதானந்தர் நிமி வம்சத்தோட பெருமையெல்லாம் எடுத்து சொல்றார். சதுருஷமான குடும்பம், இப்படி ஒரு சம்பந்தம் கிடைக்காது. சீதைக்கு ஜனகனுக்கு பிறந்தவள்னு ஒரு பொண்ணு உண்டு, ஔரசபுத்திரி, உர்மிளான்னு பேர் அவளுக்கு. அவளை லக்ஷ்மணனுக்குன்னு பேசி முடிச்சு விட்டா. பாக்கி 2 பேசாம வாயை பார்த்துன்னு உட்காந்துருக்கு. இப்படி பரதனும் சத்ருகுணம். விஸ்வாமித்திரருக்கு பார்த்தாரு, என்னடா அது 2 பொக்குன்னு போயிடுமே, அது பாவம். 2 குழந்தைகளுக்கு மிட்டாய் கொடுத்துட்டு 2 குழந்தைகளுக்கு கொடுக்கலனா, ஒரு ஆத்துல 4 குழந்தைகளும் சேர்ந்தே பிறக்கிறது, சேர்ந்தே பணையணும், சௌலம், குருகுலவாசம், சமாவர்த்தனம் எல்லாம் சேர்ந்தே நடக்கிறது. கல்யாணம் மட்டும் 2க்கு, அப்புறம் 2க்கு இல்லைன்னு வச்சுட முடியுமா? எப்படி பார்த்தா குஷத்வஜன் பக்கத்துல 2 குட்டி உட்காந்துருக்கு. குஷத்வஜன் பொண்ணு 2, மாண்டவி ஸ்ருதகீர்த்தின்னு பேர். குஷத்வஜா, அது என்னது ஒவ்வொன்றுகளுக்கு அப்புறமா என்ன கல்யாணம், இந்த 2க்கு என்ன அப்புறம் கல்யாணம்? 2 இப்பவே 4ஐயும் சேர்த்து முடிச்சு விடலாமே. மாண்டவிய பரதனுக்கும் சத்ருகுணையன ஸ்ருதகீர்த்திக்கும் தரத்துக்கு சம்மதமா? விஸ்வாமித்திரர் கேட்கிறார். ஜனகனும் குஷத்வஜனும் 2 பேரும் எழுந்துட்டு சொல்றா, பெரியவா சொல்லிவிட்டேள், இதுக்கு மேல என்ன இருக்கு? பெரியவா வாக்கால ஒரு காரியம் நடக்கணுமே. நம்ம யோசனை பண்ணி நடத்தினோங்கிறதுலாம் விஷயம் இல்லை. பெரியவா வாக்கால இது நன்னா நடக்கும்னு சொல்லிட்டா திரிகாலத்துல நன்னா இருக்கும், சௌக்கியமா இருக்கும், அக்ஷயமா இருக்கும். தாஸ்யாமி தாஸ்யாமி தாஸ்யாமின்னு சொன்னா 3 பேரும் பங்குனி உத்தரத்தில் கல்யாணம்னு நிச்சயமாச்சு. அதுக்குள்ளே நாந்தி சோபனங்கள்லாம் முடிஞ்சது. கல்யாணத்துக்கு உண்டான சோபன ஸ்நானங்கள்லாம் முடிச்சுண்டு பிரபு சர்வாலங்கார பூஷித்தனா பங்குனி உத்திரம் விவாகத்துக்கு உண்டான பூர்வாங்க கிரியெல்லாம் வசிஷ்டாதிகள்லாம் பண்ணிட்டு இருக்கா. பிரபு எழுந்தருளறார். வதன தியுதிஜித சோம வசுதா மானச காம மதமானவ கணபீமம் பகிமம் ஸ்ரீராம சோபனே சோபனே சோபனமே சோபனே
ராமர் எழுந்தருளார். சீதையும் ஹம்ச கலஹம்ச காமினியா சர்வாபரண பூஷிதையா சீதையும் எழுந்தருளார். ராமரையும் சீதைக்கு அபிமுகமாக நிறுத்தி வச்சு ஜனகன் கன்னிகாதானம் பண்ணி தரான். இயம் சீதா மம சுதா சகதர்மச்சரி தவ பிரதீச்சைனாம் பத்ரம் தே பாணிம் கிருண்ணீஸ்வ பாணினா பதிப்ரதா மகாபாகா சாயா இவானுகதா சதா இத்யுக்வா பிராக்ஷிபத்ராஜா மந்திரபூத ஜலம் ததா. மந்திர உதகபூர்வமாக தானம் பண்ணணும். அந்த கன்னிகையை சீதையை ராமர் கையில் பிடிச்சு ஜலத்தை வார்த்து உதகபூர்வமாக தானம் பண்ணுறதே ஜனகன் சொல்கிறான். இவளோட கூடி உனக்கு சர்வ மங்களங்களும் ஏற்படட்டும். பத்ரம் தே ஸ்ரீயோட சேர்ந்து தான் ஸ்ரீயப்பதி ஸ்ரீனிவாசனா பிரபு லோகானுகிரகம் பண்ணுறார். பதிவிரதா மகாபாகா இவ மகாபதிவிரத இவ மகாபாகியவதி. உன் நிழல் போல உன் தர்மத்தை அனுஷ்டிச்சென்று உன் பின்னோட வருவள். இவளோடு சேர்ந்து உனக்கு சர்வ சௌக்கியங்களும் ஏற்படட்டும்னு மங்களாசாசனமே இந்த இடத்துல. ஆச்சரியமா இந்த திவ்ய தம்பதியை சேர்த்து வச்சுட்டா இல்லையா? இந்த தம்பதியை தாண்டி அப்புறம் ஜனகனாலேயோ தசரதனாலேயோ போகவே முடியலையாம். இந்த லாவண்யத்தை பார்த்துட்டே இருக்கா சீதாராகவாளுடைய லாவண்யம். அதனால லக்ஷ்மணனை பார்த்து லக்ஷ்மணா உரிமையில கையப்படுறா, டே பரதா மாண்டவி கைப்படி, ஏ சத்ருக்னா ஸ்ருத கீர்த்தி கையப்படி. ஒரே சமயத்தில் 4 திவ்ய தம்பதிகளாக பகவான் சோபிக்கிறான். பகவானே 4 ரூபத்தில், தாயாரே 4 ரூபத்தில், 4 திவ்ய தம்பதிகளாக இந்த இடத்துல சோபிக்கிறா. மாங்கல்ய தாரணமாகி லாஜஹோமங்கள்லாம் ஆகி ஆச்சரியமா பவனஜ ஸ்துதி பவன சரித்ர ரவி சோமவர நேத்ர ரமணீய சீதா கல்யாண வைபோகமே ராம கல்யாண வைபோகமே வைபோகமே. இப்படி ஆச்சரியமா சீதாராகவனா பிரபு லோகானுகிரகம் பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறதோட இன்னைக்கு பூர்த்தி பண்ணிப்போம். பவன சுதொடு ಶುಭ ಮಂಗಳೋ ಶ್ರೀಕಾಂತಾಯ ಕಲ್ಯಾಣ ನಿಧಯೇ ನಿಧಯೇ ತಿನ ಶ್ರೀ ನಿವಾಸಾಯ ಶ್ರೀನಿವಾಸಾಯ ಮಂಗಳೋ ಮಂಗಳ जानकीकांत स्मरणं जय जय राम राम. सद्गुरु महाराज की जय. आंजनेय स्वामिना जय. राम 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 राम.